Rama Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna. Oh. ஹரே கிருஷ்ணா, காலை வணக்கம். எல்லாரையும் லெவல் 1 வகுப்போடு கடைசி நாள் இன்னைக்கு 18 சாப்டருக்கு வரவேற்கிறேன். இதுக்கப்புறம் என்னன்னா, நீங்க எல்லாருமே லெவல் 2 அப்ளை பண்ணுங்க. லெவல் 1 ஒழுங்கா படிக்கலையே, ஒன்னும் தெரியல அப்படிலாம் நினைக்கவே வேண்டாம். 5 வருஷமா படிச்சுட்டு இன்னைக்கும் நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு நிறைய ஸ்லோகம் தெரியாதுன்னு சொல்றதுக்கு இல்லை, அது சொல்றதுக்கு நான் பழக்கம் தான். அது 10 டைம் சொன்னா 11th டைம் வந்துடும். மீனிங் ஒரு போது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் மீனிங்கா நமக்கு புரிய வரும். மெயினா அதுதான் இம்பார்ட்டன்ட். நமக்கு என்ன பகவத்கீதா வந்து ரோட் லேர்னிங் சொல்லுவாங்க இல்லையா, அது கிளிக்கு கூட ட்ரெயின் பண்ணி அதுவும் சொல்லும், நல்லா டகடகடகடன்னு சொல்லும். நோ யூஸ். அதுல மனசு இருத்தி அதுல என்ன கருத்து சொல்லியிருக்காங்க, அது என்னுடைய லைஃப்ல என்ன ஒருத்தரோட லைஃப் டிஃப்ரெண்ட் இல்லையா, அந்த நம்ம லைஃப்ல அதை எப்படி இன்கல்கேட் பண்ணணும், அப்படி எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும், அதுலதான் மேட்டரே இருக்கு. ரோட் லேர்னிங் இஸ் நான் பழக்கம். அதான் எவ்வளவு டைம் சொல்றோமோ அவ்வளவு கிடுன்னு வந்துடும். இப்ப அது வரலையேன்னு சொல்லிட்டாலும் இடிஞ்செல்லாம் போக வேண்டாம். ஸ்லோகா மெதுவா வந்தாலும் பரவாயில்ல. கள்ளத்தி வரலையா, நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் வருது இல்லையா, 2 லைன் தானே, அது வந்தா ரொம்ப எல்லாமே கிடைச்சா போலதான். அந்த நாமம் தான் இம்பார்ட்டன்ட். பகவானுடைய நாமம் எடுக்கணும், ஜபம் எடுக்கணும், இது ஒண்ணுதான் இம்பார்ட்டன்டே தவிர பாக்கியெல்லாம் மெதுவா வரட்டும், வராதுக்கு இருக்காது. சொல்ல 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 வரும். அப்ப அது வந்து திரும்பி அது வரட்டும். ஆனா பகவத்கீதா எப்படி படிக்கிறோம்னாக்கா, பகவத்கீதால ஒரு ஸ்லோகத்தையும் ஒரு கருத்து இருக்கும். எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கும். அதை வந்து நம்ம இன்டெலிஜென்ஸால புரிஞ்சுட்டு என் வாழ்க்கையில் நான் எது எடுத்துன்னு நடக்கணும். இப்ப நேற்றுக்கெல்லாம் என்ன பார்த்தோம், அதுக்கு முன்னாடி தெய்வாசுர சம்பத். நேற்றுக்கு வந்து முக்குணங்களை பத்தி பார்த்தோம். முக்குணங்களுடைய ஸ்ரத்தா, அவங்களோட நம்பிக்கை எப்படி இருக்கும் பார்த்தோம். அவங்க உணவு எப்படி சாப்பிடுவாங்க பார்த்தோம். அவங்க எப்படி தானம் தர்மம் பண்றாங்க எல்லாம் பார்த்தோம். அதுல நம்ம என்ன எடுத்துக்கணும், எவ்வளவு மோசமா இருக்கவங்களோ அது போல இருக்கணும் நம்ம நினைப்போமா? கண்டிப்பா மாட்டோம். எப்படி நல்லா இருக்கணும், இது போல தானம் பண்ணணும், இது போல நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணணும், எல்லாமே நல்லது எதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா. அது போல இன்னைக்கு ஒன்லி சம்மரி தான், ஒன்னும் புதுசா ஒன்னும் பகவான் சொல்ல போறது இல்லை. அது போல பெரிய ஒரு ரிலீஃபும் கொடுக்க போறாரு அர்ஜுனனுக்கு. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். நான் அது வரும்போது சொல்றேன். நான் இவ்வளவு எல்லாம் சொல்லிட்டு எனக்கு கழுத்துல கத்தி வச்சு பண்றியா இல்லையா, 4 டைம் தொழுகை பண்ணோம்னா பண்ணதான் வேணும். சண்டே மாஸ்க் வரணும்ல ஒரு இதுல இருக்கு இல்லையா. நம்ம இதுல அந்த மாதிரி கிடையவே கிடையாது. டோட்டல் ஃப்ரீடம். உனக்கு முடிஞ்சா பண்ணு, இல்லையா வேண்டாம். அப்புறம் எனக்கு அதே போலதான் அந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் நம்ம என்ன நினைக்கிறோம், பகவத்கீதா கிளாஸ் வந்தா சரி, வரலன்னா சரி, அந்த மாதிரி நினைக்கிறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நமக்கு ஒரு பாதை அமைச்சு கொடுத்துட்டாங்கன்னாக்கா 18 days இன்னையோட முடியறது, 19th day இப்ப இந்த டைம்ல தூங்கலாம்னு நினைக்க கூடாது. இல்ல, ஏந்திருக்கணும், மங்களாரத்தி பார்க்கணும், அதுக்கப்புறம் ஜப்பா பண்ணணும். அப்ப இந்த 18 days இந்த டைமோட என்ன பண்ணலாம்னாக்கா ஜப்பா பண்ணலாம். திரும்பி தூங்க வேண்டிய அவசியம் இல்ல. இல்ல போரும் ஜப்பான்ல 2 rounds பண்ணிட்டு 3 rounds பண்ணிட்டு அதுக்கு மேல என்னால முடியாதுன்னா புக் எல்லாம் எடுத்து படிக்கலாம். வேதா பேஸ்னு நீங்க கிளிக் பண்ணா புக் வாங்கல அப்படின்னாலும் இதுல இன்டர்நெட்ல வேதா பேஸ்னு போட்டா இங்கிலீஷ்லயே இருக்கும். இல்ல இங்கிலீஷ்லாம் அவ்வளவா தெரியல, அப்போ புக் வாங்கதான் வேணும். ஐ டோன்ட் திங்க் தமிழ்ல எல்லாம் இன்னும் கொடுத்துருக்கான். வேதா பேஸ்ல இல்லை, வேற இதுல இருக்கும். பட் வேற யாரோடாவது புக் எல்லாம் படிக்கிறதுக்கு நீங்க புக் வாங்கி படிக்கிறது தான் நல்லது. ஜாஸ்தியெல்லாம் காஸ்ட்லியே கிடையாது. ஃபீஸும் வாங்குறது இல்லை. அப்போ புக்லயே கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணலாமே. இட்ஸ் நாட் இன் thousands. 200 ரூபா, 300 ரூபா, 250, 270 அப்படிதான். அது ஒரு வாட்டி வாங்கினோம்னா இருக்கும். அது பல வருஷம் இருக்கும். நாம படிச்சு நம்ம போனப்புறம் இருக்கும். பசங்க எல்லாம் படிப்பாங்க. நம்ம அது போல ட்ரெயின் பண்ணோம்னா நம்ம படிச்சா கண்டிப்பா பசங்க படிப்பாங்க. ஓகே, இதெல்லாம் என்னத்துக்கு நான் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு ஒன்லி சம்மரி தான். ஆனா நிறைய ஆல் தி 18 சாப்டர்ஸோட இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ் எனக்கு கருத்துக்களை எடுத்து இது சொல்றேன். கடைசியில் நம்ம வந்து ஒரு என்ன சொல்லுவோம், இது வந்து உபதேசம் தானே இல்லையா, அர்ஜுனாக்கு கிருஷ்ணர் உபதேசம் பண்றதுதான். அப்ப இப்படி சொல்லிட்டு இப்ப ஃபைனலி நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு சொன்னதையே சொல்லிட்டு அப்படின்னு விட்டுடுவேன். அவ்வளவுதான். இன்னைக்கு அந்த 18 சாப்டர்ஸ் நம்ம என்ன இதுக்கு முன்னாடி படிச்சோமோ அது இதுதான் சம்மரி தான் பார்க்க போறோம். சோ நம்ம வந்து இதெல்லாம் எங்கேருந்து படிக்கிறோம், இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். they do not charge any fees. இது வரைக்கும் நான் 6வது லெவல்ல வந்திருக்கோம். ஆனா ஒரு ஃபீஸ் இல்ல. லெவல் 1 நிறைய வருஷம் நிறைய மாசம் படிச்சுட்டே தான். அப்பெல்லாம் லெவல் 2 எல்லாம் கிடையாது. இது வரைக்கும் அவங்க வந்து ஒரு ஃபீஸ்ன்னு வாங்கினது கிடையாது. அதனாலதான் நமக்கே கில்ட் ஃபீல் ஆகுது. ஒண்ணுமே வாங்குறது இல்லையே இவங்க, சரி நம்ம வந்து சேவா பண்ணலாம், நம்ம உடலால கொஞ்சம் உழைக்கலாம், ஒரு அட்மின் ஒர்க் தெரியுமா பண்ணலாம், இல்ல எனக்கு வேற ஒண்ணும் தெரியும், என்கிட்ட கையில மொபைல் தான் இருக்குன்னா காலிங் சர்வீஸ் பண்ணலாம். மெனி பிளென்டி ஆஃப் ஒர்க். சேவான்னு நினைச்சுன்னா கோயில போன சேவானா இந்த செப்பல் எடுத்து வைக்கிறதுல இருந்து ஒரு சேவா தான்.
அந்த வேலை கூட நம்ம பண்ணலாம். பெருக்கிறது, அந்த இடத்த சுத்தம் பண்றது, எனிதிங், இல்ல பூ தொடுத்து வைக்கிறது, அந்த மாதிரி நீ சேவா இக்கண்டும் சேவா ஃபார்ம் நான் இதுக்கு முன்னாடி போட்டிருந்தேன். இன்னைக்கு திரும்பி ஒரு லாஸ்ட் டே போட போறேன். யாருக்கெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்களோ நீங்களாம் வந்து அதை அப்ளை பண்ணலாம். நேரமே இல்லை அப்படின்னாலும் நீங்க பாருங்க, உங்களால எப்போ முடியறதோ. டைம் டு டைம் தான் பண்ணணும் அந்த மாதிரி கிடையாது, அந்த மாதிரி வேலையும் இருக்கும். ஸோ ஐ வில் சே அக்கார்டிங்லி. அப்போ இதெல்லாம் நம்ம எங்கேயும் படிக்கிறோம், இஸ்கான் மங்களூர்ல இருந்தா படிக்கிறோம். அவங்கதான் எல்லா ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. அங்க உள்ள கோயிலுக்கு வந்திருக்கும், ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில். அப்படியே பாதத்தை தொட்டு வணங்கி, நமக்கு இந்த மாதிரி ஒரு அனுகிரகம் கிருபை பண்ணிட்டே இருங்க. எவ்ரி டே எங்களுக்கு வந்து உங்களை நினைக்கிற ஒரு க்ஷணமும் எங்களுக்கு வந்து வேஸ்ட் பண்ணாம, உங்களை நீங்க நினைக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க தான் கொடுக்கணும். பகவான் கொடுக்காம இல்ல, நமக்கு நினைவு சக்தி வராதே. மறதி அவர் தான் கொடுக்கிறார், நினைவு சக்தி அவர் தான் கொடுக்கிறார், நாலேஜ் அவர் தான் கொடுக்கிறார், எல்லாமே அவர் தான். சோ நமக்கு இதுக்கும் அவரை தான் டிபெண்ட் பண்ணோம். இல்ல நான் என்னுடைய இஷ்டத்துல நான் பண்றேன்னா அதெல்லாம் நம்மளால முடியாத காரியம். ஏன்னா எல்லாமே அவர் கொடுக்கறது, அவரோட கிருபையில தான் நம்ம வாழறோம். சோ எல்லாத்துக்கும் அவரோட கிருபை வேண்டி இப்ப இன்னத்த கிளாஸ் நம்ம இப்ப ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போகும், இல்லாட்டாலும் நம்மளோட 7:30 ஆயிடுறது, 7:40 சிலப்போ. இப்ப 7:06 தான் ஆரம்பிக்க போறோம், பிரணத்தி எல்லாம் முடிச்சு விட்டு. சோ கண்டிப்பா 7:45 வச்சுட்டு போகலாம். ஓகே, 7:45 முடியும்னு நினைக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ நான் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் 3 வாட்டி சொல்றேன், நீங்கள்லாம் வந்து மியூட்ட சொல்லுங்க. हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. அவருடைய தயவோடு தான் நம்ம எல்லாம் ஆரம்பிக்கிறோம். அவரை நம்பினாதான் இப்ப இன்டர்நெட் எல்லாம் போகாம ஒழுங்கா நமக்கு என்ன சொன்னபடி கேட்டு எல்லாம் இருக்கும். எஸ், பிரணத்தி யார் படிக்கிறீங்க? யாரோ ஒருத்தர் ட்ரை பண்றீங்களா? 18th சாப்டர் இன்னைக்கு. அப்புறம் ஸ்லோகா வரும்போது நானே தான் படிச்சிருவோம். ஏன்னா எல்லாரும் படிக்கிறீங்களா படிக்கிறேன்னு டைம் வேஸ்ட் ஆகும். எல்லாரும் நிறைய ஸ்லோகா இருக்கு. யாரு? சோபன் பாபு தான் படிக்கப்படல. படிங்க. வேற யாருமே தைரியம் இல்லையா படிக்கிறதுக்கு? இல்ல ஃப்ரீயா இல்லையா? ஹரே கிருஷ்ணா, படிங்க பிரபுஜி. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वं पदान्तिहं। वन्देऽहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीकुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सखगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सखगणललिता श्रीविशाखान्वितां च श्री हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्त्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरत्विषे नमः। गुरवे गौरचंद्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ओम विष्णुपादाय कृष्णा प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिनिधि नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे पंचतत्वात्महं कृष्णं भक्तरूपस्वरूपहं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिहं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम श्री कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा।
எஸ், தேங்க்யூ பிரபுஜி. ஓகே, என்ன வகுப்புல வந்திருக்கும்? கடைசி நாளான பகவத்கீதையின் 18 நாட்களில் பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ற வகுப்புலதான் வந்திருக்கோம். இதோட கடைசி நாள் இன்னைக்கு 18th சாப்டர் தான் பார்க்க போறோம். இது வரைக்கும் என்ன படிச்சோம் பார்த்தீங்கன்னாக்கா ஒண்ணுமே இல்லையே, நினைவே இல்லைன்னா டோன்ட் வரி, இன்னைக்கு தான் எல்லாத்தையும் சம்மரைஸ் பண்ண போறோம். இம்பார்ட்டன்ட் திங்ஸ். இப்ப 18வது அத்தியாயம் மோக்ஷ சந்நியாச யோகா. மோக்ஷம் இதெல்லாம் படிச்சுட்டோம்னாக்கா நமக்கு என்னது மோட்சம்னா என்ன அர்த்தம்? நல்லா ஆனந்தமா இருக்கிறது தான் மோட்சம், வேற ஒண்ணும் கிடையாது. அப்கோர்ஸ் கிருஷ்ணாவோட உலகத்துக்கு போவோம், அது வேற இருக்கவே இருக்கு. அது போறதுக்கு முன்னாடி ப்ரிஃபேஸ் என்ன, இந்த உலகத்தையும் நம்ம பழகிக்கணும். இந்த உலகத்தை நம்ம என்ன ஜென்மம் எடுத்திருந்தாலும் இப்போ மனுஷ ஜென்மத்துல இருக்கும், அதனால நல்லா உணரலாம். வேறொரு ஜென்மமா இருந்தாலும் உணர கூட முடியாது. உணர்ச்சி அந்த மாதிரி ஒரு உணர்ச்சி இருக்காது. பகவான் பேர்ல நான் பிரார்த்தனை பண்ற உணர்ச்சி எல்லாம் இருக்காது. அப்ப என்னது அந்த மாதிரி ஒரு லைஃப், மோட்சம் கிடைச்சு பகவானுடைய உலகத்துல எவ்வளவு சந்தோஷமா இருப்போம், அந்த சந்தோஷத்தை இங்கே அனுபவிக்கலாம். எப்படி? பகவத்கீதையில கொடுத்துருக்க எல்லா ஸ்டெப்ஸ் என்னெல்லாம் சொல்லியிருக்காரோ அதை ஃபாலோ பண்ணும். ஆனா இன்னைக்கு ஒரே வேற போட போற, அது என்னதுன்னு பார்க்கலாம். ஓகே, முடிவு என்னது? துறவின் பக்குவம். அவ்வளவு எளிமையா, அவ்வளவு ஒரு ஹம்பிள். பகவான் கிருஷ்ணா இஸ் சோ வெரி ஹம்பிள். உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா, சரி நீ இப்படி பண்ணிடலாம் 12th சாப்டர்ல அப்படி சொல்லிட்டு இன்னைக்கு ஒரேடியா சொல்லிடுவார். ரொம்பவே ஈஸியா உள்ளது, நான் பாதையா தரேன், வேணா அந்த மாதிரி பண்ணு அப்படின்பார். சோ முடிவு துறவின் பக்குவம், அதுதான் நம்ம பார்க்க போறோம். அவரது தெய்வீக அருள் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா, ஸ்தாபகராச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம், அவர்களின் போதனைகளின் அடிப்படையில் தான் இதெல்லாம் படிக்கிறோம். நேத்து என்ன பார்த்தோம்? ஸ்ரத்தாத்ரயா, நம்பிக்கை. மூன்று விதமான மக்கள் இருக்கார்கள். அவளோட ஸ்ரத்தான நம்பிக்கை எப்படி இருக்கும், அவங்க சாப்பாடு எப்படி இருக்கும், அவங்களோட தியாகம் எப்படி பண்ணுவாங்க, தவம் எப்படி பண்ணுவாங்க, தானம் எப்படி பண்ணுவாங்க, எல்லாம் விழாவரியா எல்லாம் சொல்லியாச்சு. நம்ம தான் என்ன பண்ணோம், நம்ம எந்த குணத்துல இருக்கோம்னு தெரிஞ்சு அதுல இருந்து வரணும், இம்ப்ரூவ் பண்ணி நல்ல சத்துவ குணத்தை சத்துவ குணத்தையும் தாண்டி சுத்த சத்துவ நிலைக்கு நம்ம தான் போகணும். அப்புறம் முடிவு என்னது? ஓம் யாரை குறிக்கிறது? தத் யாரை குறிக்கிறது? சத். ஓம் தத் சதி தி அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா, அது யாரை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் இன்னைக்கு என்ன பார்க்கணும்னா, கர்ம யோகத்தின் மூலம் கர்ம பந்தத்திலிருந்து விடுதலை. இப்ப இவ்வளவு நாள் என்னன்னு புரியலையே, கர்ம யோகம்னா என்ன, கர்ம காண்டினா என்னது? கர்மா தனக்கு வேண்டி செய்யறது எல்லாமே கர்ம காண்டி, ஞான காண்டி. ஞானத்தை வளர்த்துறோம். ஆனா எனக்கு வேண்டி, எனக்கு ஒரு பிரைஸ் கிடைக்கணும், மெடல் கிடைக்கணும், அதனால படிச்சேன். அது மாதிரி படிக்கிறவங்களும் இருக்காங்க. நான் அந்த கோர்ஸ் போனேன், பகவத்கீதா கோர்ஸ் போனேன், என்னத்துக்கு? அது எண்டுல ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்க. ஓ அப்படியா, ஆமா நல்லா படிச்சு நான் இது பண்ணினாக்கா எனக்கு பெரிய எனக்கு கொப்பை கொடுப்பாங்க, மெடல் கொடுப்பாங்க, கிரீடம் கொடுப்பாங்க, ஏதோ ஒன்னுத்துக்கு. அதெல்லாம் கர்ம காண்டிஸ். கர்மா பண்றோம், ஆனா அது ஒரு பலனுக்கு செயலா பண்றோம். எதுவுமே யோகம் அந்த மாதிரி வந்தது. கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம், என்னெல்லாம் யோகம் இருக்கும். யோகம்னா என்னது? பகவானுடன் இணையறது, நாட் பிசிக்கலி, பகவானுடன் மனதார இணையறது, அது எல்லாமே யோகம். சோ பெட்டர், கர்ம யோகம் இஸ் பெட்டர் தென் கர்ம காண்டி. ஞான காண்டியை விட ஞான யோகம் பெட்டர், அந்த மாதிரி. சோ கர்ம யோகத்தின் மூலம் கர்ம பந்தம். இப்ப நம்ம எல்லாம் எப்படி இருக்கோம்? எனக்கு வேண்டி பண்ணேன், எனக்கு வேண்டி வேலைக்கு போறேன், சம்பாதிக்கணும், என் மக்களுக்கு வேண்டி, என் மனைவிக்கு வேண்டி, என்னோட வீட்டுக்கு வேண்டி, என்னோட ஒரு பந்தத்துல இருக்கும். அவன் நம்மள ஃபோர்ஸ் வேற பண்றது. அந்த கிளாஸ்க்கு வரணும்னு நினைச்சாலே எவ்வளவு பேர் ஜாயின் பண்ணி அப்ளை பண்ணிருக்காங்க, படிக்கணும் ஆர்வத்துல தானே. ஏன்னா எல்லாருமே பயசோல், எல்லாருமே சச்சித்தானந்த குவாலிட்டியில தான் இருக்கும். யாருமே மோசம் கிடையாது. சோல் இஸ் ஆல்வேஸ் பயஸ். ஏன்னா அவருடைய அங்கம் தானே, நம்ம எல்லாருமே பகவானுடைய அங்கம். அப்ப நம்ம என்ன சோடையா போவோமா என்ன? அப்ப நம்மளும் நல்ல குவாலிட்டி தான். ஆனா என்ன, வேற ஒரு இந்த அட்ராக்ஷன் ஆஃப் மெட்டீரியல் வேர்ல்டு இருக்கும்போது வேற திங்ஸ்ல அட்ராக்ஷனாலதான் நம்ம மயங்கி போயிடுது. நம்ம மைண்ட் அதுதான் இம்பார்ட்டன்ட், வேற எல்லாம் இம்பார்ட்டன்ட் இல்ல. பகவத்கீதா எல்லாம் செகண்டரி பார்க்கல, இப்பவே படிச்சா என்ன வேணும், அந்த மாதிரி எல்லாம் ஒரு எண்ணம் நமக்கு வர ஆரம்பிச்சுடுது. கண்ணெடுத்து கொடுத்துருக்க பகவானே பாக்குறதுக்கு தான். ஆனா வேற விஷயங்கள்லாம் பார்த்து காஞ்சு ஓஞ்சு அப்புறம் இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, ஃப்ரீயா இருந்தேன் அதனால பகவானை பாக்குறேன். காது அப்போ பகவான் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் பகவானை கேட்கறேன், அந்த மாதிரி இருக்கும். ஆனா ஒரு காலம் இப்பவும் பண்ணல. நான் 70 வயசு ஆயிடுச்சு, 80 வயசு ஆயிடுச்சு, 90 வயசு ஆயிடுச்சு, இப்பதான் ஃப்ரீனா. இப்ப காது ஒர்க் பண்ணாது. காதுன்னு ஒரு இருக்கும், அதுக்குள்ள டமாரம் தான், ஒண்ணுமே கேட்காது. கண்ணுன்னு இப்படி இருக்கும், ஒரு என்னது கோலி குண்டு. கண்ணு தெரியாது, என்னதான் கண்ணாடி போட்டு சோடா பாட்டில் போட்டாலும் கண்ணு தெரியாது. மைண்டு அப்சல்யூட்லி ஒர்க்கே பண்ணாது. எல்லா பார்ட்ஸும் ரிப்பேரா இருக்கும். அப்புறம் பகவான் எப்படி படிக்கிறது, பகவான் எப்படி நினைக்கிறது, லைஃப் எப்படி வாழணும்னு சொல்லிட்டுதான் பகவத்கீதா கொடுத்துருக்கே தவிர வாழ்ந்து முடிச்சப்புறம் இந்த உடலை விட்டு போற சமயத்துல பகவத்கீதை படிச்சு பிரயோஜனம் இல்லை. அப்புறம் அடுத்த பிறவி ஹியூமனா பிறந்தவன படிக்கலாம். பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் சொல்லுவாங்க, இது பெட்டர் லக் நெக்ஸ்ட் ஜன்மம் தான்.
அந்த நெக்ஸ்ட் ஜென்மத்திலையும் ஹியூமன் பீங்கா பிறந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இதெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். இட் இஸ் நாட் சோ ஈஸி. அதுவும் பகவத்கீதையில கொடுத்துருக்கேன். நம்ம அந்த ஸ்லோகால பார்த்தோம், பகூனாம் ஜன்மனாம் வந்து, நிறைய ஜென்மம் எடுத்திருப்போம் இந்த மாதிரி ஒரு சுக்ரித் கிடைக்கிறதுக்கு, இந்த மாதிரி ஒரு நல்ல விதம் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கும் நிறைய ஜென்மமா நம்ம பிரயத்தனம் பண்ணிருக்கோம். அப்புறம் தான் நமக்கு இந்த மாதிரி இதே கிடைக்கிறது. சரி, கிடைச்சோன்னா நமக்கு ஒரே ஜென்மத்துல எல்லாம் மோட்சம் கிடைச்சு போமா? நோ, அதுவும் ரொம்ப பிரயத்தனம் பண்ணி அது 6வது சாப்டர்லயும் கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி ஒரு நல்ல யோகம் எல்லாம் பண்ணின அப்புறம் ஏதோ ஒரு 100 out of 100 போகணும், அது மார்க் வாங்கணும். அங்கெல்லாம் கிரேஸ் மார்க் எல்லாம் கிடையாது. அப்போ 99.999 தான் வாங்கியிருக்கான். ஒரு நல்ல யோகி, நல்லா தபஸ் பண்றான், எல்லாம் பண்றான். அப்போ அவனுக்கு வந்து அந்த இலக்கை அடைய முடியலைன்னா அப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இன்னும் பண்ணு, இன்னும் பக்தி, நீ பண்ண பக்தி போராதுன்னு சொல்லிட்டு நல்ல வீடு, நல்ல ஆன்மீக வீடு, இல்லை நல்ல ஒரு பணம் வசதியா இருக்கும், உனக்கு அதுவும் டென்ஷன் கிடையாது, எல்லாம் எல்லாம் ஹாப்பியா இருக்கும். அவங்களும் பக்தி பண்ணுவாங்க, நீயும் பக்தி பண்ணுவேன். அந்த மாதிரி செல்வந்தர் வீட்டுல, இல்ல நல்ல ஆன்மீக வீட்டுல, இல்ல நல்ல ஒரு நாலேஜ், அந்த மாதிரி நல்ல வீட்டுல நம்ம இருக்கும்போது என்னது, நல்ல அம்மா அப்பா, ஏன்னா அவங்களே எடுத்துக்காட்டா இருப்பாங்க, அவங்களே பக்தி பண்ணுவாங்க. அந்த பையனுக்கு, அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? பக்தி பண்ணதான் தெரியும். அவங்க எப்படி இருக்காங்களோ யத்யத் ஆச்சரியத்தை, அதுவும் இருக்கு ஸ்லோகால், எல்லாம் இருக்கு. எப்படி எப்படி நீங்க இருக்கீங்களோ அப்படி எப்படி உங்க பசங்க வருவாங்க. நீ சொல்வதை நான் கேட்க மாட்டேன், நீ செய்வதை செய்வேன் அப்படின்லாம் ஸ்லோகால் வந்திருக்கு. அப்படின்னா இன்னொருத்தர் நம்ம எடுத்துக்காட்டா இருக்கும். வீட்லயே நம்ம எடுத்துக்காட்டா நம்ம வந்து ஏதோ பண்றோம்னா பசங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்கள என்னவோ சொன்னோம், அவங்க கேட்க மாட்டாங்க. நம்ம செய்யறத பார்த்து அவங்க படிப்பாங்க. வி ஷுட் பி லைக் அ டார்ச் பேரர் மாதிரி. நம்ம தான் வந்து முன்னோடியா இருந்து உங்களுக்கு வழி நடத்தணும். ஸோ இது எல்லாம் இருக்கு. லைஃப் எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாதுன்னு நிறைய இருக்கு. ஸோ இது வந்து நம்ம இந்த சுக்ரத் நமக்கு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் படிக்கிறதுனாலும் நம்ம நிறைய ஜென்மங்களா பிரயத்தனம் பண்ணிட்டு தான் இது கிடைச்சிருக்கு. அடுத்த ஜென்மம் எல்லாம் புழு பூச்சியா போயிட்டோம்னா திரும்பி இப்படி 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 வர வேண்டாதான் மேல போறதுக்கு. ஸோ அதனால இப்போலேருந்தே, இன்னையிலேருந்தே நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணது பார்க்கணும். அப்புறம் செயலின் 5 காரணிகள். ஒரு செயல் பண்றோம்னாக்கா நம்ம என்ன நினைச்சோம், நான் பண்றேன் அவ்வளவுதானே அப்படின்னு. அது சூப்பர்ஃபிஷியலா பார்த்தா அப்படிதான் இருக்கும், மேலோட்டமா பார்த்தா. இல்லை, அப்புறம் என்ன புரிஞ்சுக்கணும், ஓ அப்படியா, ஆமா ஆமா, எனக்கு நினைவு வருது, அந்த இயற்கை இயற்கை முக்குணங்கள் தான் நம்மள பண்ண வைக்கிறது. எஸ், ஏ ஃபார் ஆப்பிள் படிச்சோம், அப்புறம் என்ன படிச்சோம், ஏ ஃபார் ஆண்ட் படிச்சோம். ஓ அப்படியா, ஏ ஃபார் ஆப்பிள் இருக்கு, ஆண்ட் முடியும். இப்ப அப்படி இல்லை, ஏனாலே என்னது, கேபிட்டல் ஏ ஸ்மால் ஏ, கேபிட்டல் ஏ வரதெல்லாம் ப்ராப்பர் நவுன்ல வரும், அப்படியெல்லாம் சின்ன ஸ்மால் ஏ வந்து நடுவுல வரும். இதெல்லாம் இன்னும் கிராமர்ல இன்னும் நிறைய படிக்கும்போது புரியுறது. அதான் இந்த இருக்கு. அது மாத்திரம் இல்ல, அவனுக்கு நேச்சர் மாத்திரம் வந்து முகுணங்கள் மாத்திரம் வந்து செயல் பண்ண வைக்கிறது இல்லை, இன்னும் வேற இது இருக்கு, காரணங்கள் இருக்கு. அப்படின்னா இது 13 சாப்டர்ல படிச்சோம். இன்னைக்கு வந்து திரும்பி அது வந்து இம்பார்ட்டன்ட். இட் இஸ் ஒன் ஆஃப் த இம்பார்ட்டன்ட். யூ ஷுட் நோ இந்த நாலேஜ். இந்த நாலேஜ் நமக்கு வேணும். அப்புறம் அனைத்து செயல்பாடுகளையும் மற்ற உயிர்வாழிகளையும் கட்டுப்படுத்தும் முக்குணங்கள். எல்லா உயிர்வாழிகளும் அதுதான் கட்டுப்படுத்துறது. அப்புறம் அவங்க செயலையும், நம்ம இது ஒரு செயல் பண்றது என்னது, அந்த முக்குணங்களாலதான் பண்றோம். ஆனால் அதை மீற முடியுமா கட்டினா, எஸ், அது மீறி போக முடியும். அப்படி பக்தி ஒரு காரணமா தான் நம்ம வந்து இதை மீறி போக முடியும். அப்புறம் வர்ணாசிரமத்தின் பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் மூலம் சுத்திகரிப்பு. வர்ணாசிரமம் யாரு பண்ணியிருக்காங்க, பகவான் தான் பிரித்திருக்கார். வர்ண ஆசிரமம்னாக்கா என்னது, நம்ம எந்த குணத்துல இருக்கோம், பிறவி குணம்னு ஒண்ணு உண்டு. எந்த மாதிரி குணம், அது மாதிரி ஒரு செயல் புரியணும். நமக்கு என்ன குணம் இருக்கோ அது அக்கார்டிங்ல தான் செய்யணும். நல்ல கால்குலேஷன் தெரியும், நல்ல பிசினஸ் டாக்டிக்ஸ் இருந்தா, எஸ், யூ கேன் பிகம் அ சக்சஸ்ஃபுல் பிசினஸ் மேன். நல்ல ஸ்லோகம்லாம் நல்லா வருது, நல்ல ஒரு ஆன்மீகத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நாட்டம் இருக்கு, அது நல்ல ஸ்லோகம் டக்குன்னு புரிஞ்சுக்கிறான், அந்த மாதிரி இருந்தா தென் யூ ஷுட் கோ ஃபார் தட் ஆன்மீகத்துல. அப்ப அவன் தான் பிராமணா. நம்ம அந்த குவாலிட்டி வச்சுதான் பிராமணா, க்ஷத்ரியா, நல்ல வீரமா இருக்கிறவங்க வந்து பை நேச்சர் ஹி ஹாஸ் தட் இது க்ஷத்ரிய குவாலிட்டி, நல்ல தைரியமா இருக்கிறது. சோ இதெல்லாம் வந்து பிறவி குணங்கள். இந்த பிறவி குணத்துக்கு ஏத்தா போல வேலையும் எடுக்கணும். இன்னொருத்தான் அவன் ஐடில இருக்கான், நானும் ஐடில போறேன், அவன் பிசினஸ் பண்றான், நானும் பிசினஸ் பண்றேன், எல்லாம் சொதப்பல் தான். அதனாலதான் யாருமே இந்த காலத்துல பார்த்தா ரொம்ப ஃபியூ பீப்புள் ஆர் சக்சீடிங் கூட சொல்ல முடியாது. மானிட்டரிலி சக்சீடிங்கா இருக்கும். பட் ஆன்மீகத்தை பார்த்தா எல்லாருமே நாலேஜே கிடையாது, ஜீரோ தான். அதுதான் பகவான் சொல்றதுதான் பகவத்கீதாலே, நம்ம எல்லாமே கொஞ்சம் முட்டாள்கள் தான் அப்படின்னு. சோ வர்ணாசிரம பகவான் கிரியேட் பண்ணியிருக்காரு, இதனால சுத்திகரிப்பு தான். இதனால என்னன்னாக்கா, நாட் டு டிஃபரன்ஷியேட் பீப்புள், ஒருத்தர் இன்னொருத்தருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பார், அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் அமைத்திருக்கார். அப்புறம் பிரம்ம நிலை, ரகசிய அறிவு என்னதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். எஸ். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமः. மோக்ஷ சந்நியாச யோகः அத அஷ்டதசோ அத்தியாயः. அஷ்டன 8, தசோனா 10, 18. அஷ்டதசோ அத்தியாயः. எஸ், யாரோ படிக்கிறீங்களா? ஒன்னொன்னு படிக்கிறீங்கன்னா படிங்க. நீங்களாம் பிஸியா இருந்தீங்கன்னா நானே படிச்சு போறேன். நல்லா இருக்கீங்க? நான் படிக்கிறேன் மாதா. படிங்க மாதாஜி. பானுமதி. அர்ஜுன உவாச்ச சந்நியாசஸ்ய மகாபாஹோ தத்துவம் இச்சாமி வேதித்தும் தியாகஸ்ய ச ரிஷிகேஷ வதக்கேஷி நிஷூதனः
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேசி ஹரே கிருஷ்ணா. கேசிங்கிறது ஒரு அரக்கனோட பேர். இதெல்லாம் நம்ம எல்லாம் படிக்கலாம் இங்க. இனிமே 18 days ஆயிடுத்து இல்லையா? அந்த இனிமே என்ன சம்மர் வெக்கேஷன், குழந்தைகளுக்கு எல்லாம் எக்ஸாம்லாம் ஆனப்புறம் என்னது சம்மர் வெக்கேஷன் என்ன வேணா பண்ணலாம். கேன் கோ ஃபார் ஸ்விம்மிங் கிளாஸ், கேன் கோ ஃபார் கராட்டே கிளாஸ், யூ கேன் கோ ஃபார் என்னது என்னெல்லாம் இருக்கு, பாட்டு கிளாஸ், டான்ஸ் கிளாஸ், வயலின் கிளாஸ், எல்லா கிளாஸும் போகலாம். இப்போ நல்ல ஃப்ரீ. அப்படின்னா என்ன அர்த்தம்னா 18 days முடிஞ்சிடுது. ஒரு டோன்ட் கோ அவே ஃப்ரம் த குரூப். ஏன்னா இனிமே தான் இன்ஃபர்மேஷன் நிறைய வரப்போறது உங்களுக்கு. இவ்வளவு நாளா 18 days கோர்ஸை பத்தியே சொல்லி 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 அது போரே அடிச்சிருக்கோம். யாரும் தொடர்ந்து கூட படிச்சிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இனிமே அப்படி இல்லை, ஒரு கிளாஸோட இன்ஃபர்மேஷன் போடுவோம். காலையில இதே டைம்ல பாகவதம் நடந்துட்டு இருக்கும். இந்த நாளையில இருந்து அங்க அட்டென்ட் பண்ணலாம். பாகவதம்னா என்னது, அது இவ்வளவு ரொம்பவே அமிர்தம். அதை கேட்டா நம்ம பாவம் எல்லாமே கேட்டாலே படிக்க கூட வேண்டாம். இந்த கதைகள்லாம் கேட்டா, பகவானோட கதைகள்லாம் கேட்டாலே பாவம்லாம் போயிடும். எதுவுமே அப்படித்தானே இல்லையா? நல்லது பண்ணா இல்லாம. சோ பாகவதம் நடக்கிறது இப்ப தமிழ்ல நடந்துட்டு இருக்காங்க. நம்ம மிஸ் பண்றதுக்கு இது இப்படி என்னது காலையில டைமிங் இப்படி இருந்தாலும் பாக்கி 18 days கோர்ஸ்க்குலாம் நாங்க சொல்லவே இல்லை. 3 மணி இருக்கு, 9 அவங்களுக்கு நான் இப்ப ஃப்ரீ தானே சொல்லிருக்கலாமே. இல்ல அவங்க கிட்டையும் சொல்லல. ஏன்னா நீங்க எல்லாரும் சேர்ந்து தான் போகணும் இல்லையா? 18 days கோர்ஸ் இஸ் ஒன்லி ஃபார் 18 days. அதுக்கப்புறம் இப்ப நாளையில இருந்து ஃப்ரீ ஆகும்போது நீ என்ன பண்றது, 6 மணி கிளாஸ் இல்லையா, அங்க போய் உட்காரணும். அந்த லிங்க் நான் போடுவேன் இன்னைக்கு, கண்டிப்பா நான் போடுவேன். இப்ப நாளையில இருந்து அது கேட்கலாம். அதை கேட்டு ஒன்னும் நீங்களா பார்ட்டிசிபேட் பண்ணனே இல்லை. படிக்கிறவங்க படிப்பாங்க, சொல்றவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்க மட்டும் டெய்லி கேட்க அதோட அமிர்தமும் உங்களுக்கு மெதுவா அதோட ரசம் புரிய வரும், நல்லா பிடிச்சு வரும். சோ இதுல பண்ணது. அப்ப அதே போல புக் ரீடிங் சொன்னீங்க. அதுல பிரபுபாத இதுல கிருஷ்ணா என்ன சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட லீலைகளையே நிறைய ஒரு புக்கா தொகுத்திருக்காரு. ஒன்னும் இல்ல, பாகவதத்தோட 10th canto தான். அது அவரோட லீலைகள் தான். அதுல இந்த கேசி நிஷூதனர், கேசிங்கிற அரக்கன் குதிரை ஃபார்ம்ல வருவார். அது எப்படி அடக்கினார், எப்படி கொன்னார், அந்த மாதிரி இது இருக்கும். அப்போ கேசி நிஷூதனா இந்த வேர்டு வந்தது. அதனால அந்த இது சொன்னேன் நான். கேசி நிஷூதன். அப்போ சஞ்சய் கேட்கிற என்னது, அவருக்கு இன்னும் டவுட் இன்னும் கொஞ்சம் இருக்கு. எல்லாம் எனக்கு கிளியரா எடுத்து சொல்றாருனால ஏதோ கொஞ்சம் டவுட் இருக்கிறதையும் அவர் கேட்டு பினிஷ் பண்றாரு. அர்ஜுனன் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். எப்போல இருந்து ஆரம்பிச்சார். 3rd chapterல கேட்டாச்சு, 5th chapter எல்லாம் கேட்டு திரும்பி அவர் அதுலயே இருக்க. உங்களை வழிபடணும்னா என்ன பண்ணணும், துறவுனாக்கா எல்லாத்தையும் திறந்து மலைக்கு மேல போயிட்டு குகையில உட்காந்துட்டு அந்த மாதிரி பண்ணுமா, இல்லை என்னது தியாகம், ஜஸ்ட் சாக்ரிஃபைஸ் அப்படி போறோம். எனக்கு வேண்டாம், என்னுடையதுன்னு ஒன்னும் கிடையாது, அந்த மாதிரி இருக்கணுமா? இதோட என்ன டிஃபரன்ஸ் நான் புரிந்து கொள்ள, இதோட நோக்கம் என்னது அப்படின்னு சொல்லி புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதி. புலன்களில் ரிஷி கேஷா, இல்ல புலன்களை அடக்குபவர் யாரு, அர்ஜுன், இவர் கிருஷ்ணா. இது போல நிறைய வேர்ட்ஸ் இருக்கும். இவருக்கு தூக்கத்தை வென்றவரே, செல்வத்தை வென்றவரேன்னு அர்ஜுனாவுக்கு இருக்கும். அதே போல நிறைய வேர்ட்ஸ் வரும். அதெல்லாம் நம்ம அண்டர்லைன் பண்ணி நம்ம எழுதி வச்சுக்கலாம். இதெல்லாம் ஒரு ஃபன் சேர்க்கை. இப்படி எல்லாம் பேர் வருது, ஆஹா இது நோட் பண்ணி வச்சுட்டு படிக்கலாமே, இவ்வளவு பேர் அவங்க கொடுத்துருக்காங்களேன்னு ஒரு ஆர்வத்துக்கு வழிதான். இது யாரும் அவங்க கொஸ்டின் எல்லாம் கேட்க மாட்டாங்க. நம்மளோட நாலேஜ் இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, வேற யார் படிக்கிறீங்க? ஒன்னு எல்லாருக்கும் சான்ஸ் கொடுத்தேன். நான் நிறைய ஸ்லோகா இருக்கு, முடிக்கிறதுக்கு டைம் எடுக்கும். யாராவது விருப்பம் இருக்கா, ஃப்ரீயா இருக்கீங்கன்னா படிக்கலாம். ஓகே, நான் படிக்கிறேன். பகவான் உவாச்ச, காமியானாம் கர்மணாம் யாசம் சந்நியாசம் கவயோ விதுஹு சர்வ கர்ம பல தியாகம். என்ன சொல்றாரு கடைசியில? நம்ம இதுக்கு முன்னாடி 12th chapterலயும் பார்த்தோம். 12th எங்க பார்த்தோம்? ஆமா, 12th chapter தான் பார்த்தோம். நீங்க வேலை பண்ணுங்க, ஆனா அதோட பலன் கர்ம பலம் அப்படின்னா என்னது, கர்மா பண்றோம், அதன் பலன் என்னன்னு கேட்கறோம் இல்லையா? எது படிச்சாலும் இப்ப குழந்தைகள் ஸ்கூல்ல படிக்கிறவங்க எனக்கு நல்ல மார்க் வாங்கணும், அதான் படிக்கிறேன் அப்படின்பா. நம்ம வேலைக்கு போறோம், பணம் சம்பாதிக்கிறோம், பணம் ஏதோ ஒண்ணு எதிர்பார்த்து தான் போறோம். இல்ல நல்லா உழைக்கிறோம், எனக்கு நல்ல ஒரு என்னது பொசிஷன் வரணும், நல்ல ஒரு இப்போ இன்கிரிமெண்ட் கொடுக்க போறாங்க, எனக்கு எல்லாம் செலக்ட் பண்ண போறாங்க, யார் நல்லா வேலை பண்ணாங்களோ, நல்ல டார்கெட் அச்சீவ் பண்ணாங்களோ. இது இந்த ஃபீல்ட்ல பார்க்கலாம். மார்க்கெட்டிங்ல டார்கெட் அச்சீவ் பண்ணணும், எல்லாத்துக்கும் ஒரு டார்கெட். அதை அச்சீவ் பண்ணவங்களுக்கு ஒரு நல்ல இன்க்ரிமெண்ட், நல்ல போனஸ் எல்லாம் கொடுக்க போறாங்க. நம்ம அதுக்கு வேண்டி நம்ம பிரயத்தனம் பண்றோம். இதெல்லாம் தான் பலனை எதிர்கொண்டு நம்ம செயல் பண்ணிடுறது. ஒரு யாரோ கேட்டாங்க, நம்ம டிவோட்டில தான் இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு மேபி 2 years 2.5 years பேக். அவங்க அந்த பிள்ளை கேட்ட, சின்ன பிள்ளை தான், பிசினஸ் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன், 22 வயசு என்னதான் இருக்கு, யூத்துக்கு தான் சொல்லி கொடுத்தேன், சின்ன பிள்ளை தான். அப்போ எப்படி நாங்க பிசினஸ் பண்றது? பிசினஸ்லயே ஃபர்ஸ்ட் எப்படின்னா ஆர்வத்தோட தானே ஆரம்பிக்கிறோம். எங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கணும், நல்ல பிசினஸ்ல நல்ல முன்னேறணும்னு சொல்லிட்டு தானே ஆரம்பிக்கிறோம். அதுவே விட்டுட்டுனா எப்படி பிசினஸ் பண்றது? பாவம், கேட்ட கொஸ்டின் கரெக்ட் தான். ஆனா நான் என்ன சொன்னேன்னா, கரெக்ட் தான், அந்த எண்ணம் இருக்கணும். ஆனா அது கிடைக்கலைன்னா என்ன பண்றது? அதுதானே கொஸ்டினே, அங்கதானே வருது. நமக்கு எல்லாம் ஃபர்ஸ்ட் வரணும், நல்லா பண்ணணும், அதுதான் இன்ட்ரெஸ்டோட தான் பண்ணுங்க. எப்படி வேணா படிக்கல, எப்படி வேணா மார்க் வாங்கினா படிக்கவே மாட்டோம். எப்படி வேணா பிசினஸ் பண்ணா ஒழுங்கா எஃபர்ட் போட மாட்டோம். என்ன பண்ணணும், என்னோட தொழில் நல்லா வரணும்னா நல்ல எஃபர்ட் போடுவோம். ஆனால்
சப்போஸ் அது சொதப்பிடுத்து ஏதோ ஒண்ணு இதுல அது வந்து மோசமா போயிடுத்துனா அதனால இடிஞ்சு அதனால போட்டுனே அதனால அது இதெல்லாம் அந்த மாதிரி போகாதீங்க. அதுக்கு வேண்டிதான் பகவான் வந்து இது எல்லாமே சொல்றார். நான் இருக்கேன், என்ன நம்புங்க. டெஃபினெட்லி ஃபர்ஸ்ட் ட்ரையல்ல யாரும் வந்து ஜெயிக்க மாட்டாங்க. ஆனாலும் பட் அந்த சயின்டிஸ்ட் எல்லாருமே தான் சொல்றாங்க, அவ்வளவு டைம் நான் வந்து எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் யுரேகா அப்படின்னு அப்படியே பாட்டப்ல இருந்து வெளியில வந்தாருல நம்ம பார்த்திருக்கோம். ஆர்கிமிடிஸ் பிரின்சிபல் ஏதோ ஒரு சம்திங். சோ என்ன யாரோட ஃபர்ஸ்ட் ட்ரையல் எல்லாம் சக்சீட் ஆகாது. சக்சஸ் ஆகலைன்னா என்ன ஆகும்? மனசு இடிஞ்சு போய் பைத்தியக்காரத்தனமாயி அதனால இம்பேலன்ஸ் ஆகி அப்புறம் வந்து டிப்ரெஷன்ல போய் அதுக்கு வேண்டி அப்புறம் அவங்க கியூல நிக்கணும். அவன் என்ன கொடுப்பான்? சைக்கியாட்ரிஸ்ட் என்ன பண்ணுவோம்? அப்படியா எல்லாம் கேட்டுட்டு இந்தாப்பா மருந்து. என்ன மருந்து? தூக்க மருந்து தான் கொடுக்குறான். ஏன்னா மைண்ட் அவ்வளவு உனக்கு டிப்ரெஸ்டா இருக்குல்லையே, தூங்கு. நல்லா தூங்கி தூங்கி திரும்பி தூங்கி அப்புறம் வந்து மைண்ட் ஒரு மாதிரி காம் ஆகும். ஏன்னா நீ ரொம்ப ஹைப்பரா இருந்துட்ட அப்படின்னு. பகவத்கீதா படிச்சாலே போதும். பகவத்கீதாலே அது காமிங் எஃபெக்ட் தான் வரும். இதுதான் கர்ம பலத்தை தியாகம் பண்ணும். நீ பண்ற செயலோடு இதனால் எனக்கு என்ன கிடைக்கும், நல்லது கிடைக்குமா, கிடைக்கணும் அது பண்ணிதான் நீ பிரயத்தனம் பண்ண. ஆனா கிடைக்கலைன்னா என்ன? அது பகவானுடைய இச்சை. பகவான் நினைத்தா நம்ம கொடுப்பார். அது நம்ம இதுலயும் பார்த்தோம் இல்லையா? 10th சாப்டர்ல வந்து அர்ஜுனா என்ன சொல்றாரு? நான் உங்களுடைய என்னது 11th சாப்டர் நினைக்கிறேன், நான் உங்களுடைய விஸ்வரூபத்தை காண எனக்கு முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எனக்கு அந்த சக்ஷு, எனக்கு அந்த மாதிரி ஒரு கண்களை கொடுங்கன்னு. இப்படிதான் நம்ம வேண்டணும். நான் சக்சஸ் ஆகணும். ஆனா நான் சக்சஸ் ஆகிறதுக்குள்ள தகுதி எனக்கு இருந்ததுன்னா கண்டிப்பா என்ன சக்சஸ் பண்ணி காட்டுங்க, நீங்க பண்ணுங்க. இல்ல அப்போ நமக்கு என்ன ஆகும்? சக்சஸ் ஆகலைனாலும் ஓ எங்கிட்ட ஏதோ கம்மி இருக்குல்ல, அதனாலதான் நான் சக்சஸ் ஆகல, நான் அந்த ஒரு ஒரு ஆசுவாசம் வரும், ஒரு சமாதானம் வரும் நமக்கு. இல்லைன்னா ஒரே ப்ரெஷர் ஆயிடும் உள்ள. சோ பாதி வியாதி என்னன்னா நம்ம இதனாலதான், என்னது இமோஷனல் டிஸ்டர்பன்ஸ்னால்தான். சோ என்ன சொல்றாரு? சந்நியாசம் கவியில் சர்வ கர்ம பல தியாகம். இது இப்படி பண்ணணும். ராகு தியாக விசக்ஷனா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினா ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல். ஜடம் ஆசை. இப்ப நம்ம ஜடம் உலகத்துல தானே இருக்கும். இதனால என்ன ஆசை வரும்? ஏதோ ஒரு சந்தோஷம் வேணும், பணம் வேணும், வீடு வாங்கணும், இத்துன்னு எல்லாம் வச்சிருக்கோம். அந்த ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல். பண்றேன், கிடைச்சா சரி வாங்கலாம், வீடு வாங்கலாம். ப்ராஃபிட் கிடைக்கலையா வேண்டாம், அப்போ வாங்க மாட்டேன். அடுத்த டைம் ட்ரை பண்றேன், திரும்பி ட்ரை பண்றேன். அந்த மாதிரி சந்நியாசம் இதுதான் வந்து துரத்தல். இது சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகிறது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதே தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கிறார். ரொம்ப சட்டல் டிஃபரன்ஸ், ரொம்ப எல்லாம் பெரிய டிஃபரன்ஸ் இல்ல. சந்நியாசம்னா என்னது? ஆசைகளை துறக்கிறது. அதோட என்ன பலனை வந்து நம்ம இது இல்லையா, ஆசை இருக்கும், இந்த மாதிரி பண்ணோம் அந்த மாதிரி கிடைக்கும் அப்படி. அந்த ஆசையை துறக்கிறது சந்நியாசம். செயல்களின் பலன்களையே துறக்கிறது வந்து தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கிறார்கள். அப்ப நமக்கு பலன் இல்லாம போகுமா? கண்டிப்பா இதோட பலன் வரும். அந்த வந்த பலனை நம்ம வந்து ஆனந்தமா ஏற்றுக்கொள்ள நம்ம மைண்டை வந்து பழக்கிக்கணும். हरे कृष्ण. त्याज्यम दोषवत् इत्येत्के कर्म प्राहुर्मनीषिणः यज्ञदान तपकर्म न त्याज्यम इति चापरे. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி, தோஷம்னா அதெல்லாம் பண்ணவே கூடாது, சின். எல்லா பலநோக்கு செயல்கள் என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் நம்ம வந்து தோஷம், அதெல்லாம் பண்ணவே கூடாது, அந்த மாதிரி எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் அப்போ அப்படின்னாக்கா அப்ப நான் ஒரு வேலையும் பண்ண வேண்டாமே, பண்ணினா டெஃபினெட்லி எதிர்பார்ப்பேன். அப்ப நான் ஒண்ணுமே பண்ண வேண்டாமா? நோ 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 நோ, தட் யூ கான்ட் டு. யாகம் பண்றது பண்ணதான் வேணும், உங்களுக்கு ஜபம் பண்றது பண்ணதான். இதனால என்ன பலன் கிடைக்கும்னு தான் விடணுமே தவிர, அப்ப நம்ம ஒண்ணு எதிர்பார்க்கவும் வேண்டாம்னா அப்ப நான் செயலே பண்ண மாட்டேன், நான் ஒழுங்கா காலையிலேயே எதுக்க மாட்டேன், ஜபம் பண்ணணும், அது பண்ணக்கூடாது. அது என்ன பகவானே சொல்லியிருக்கேன். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். சாதுக்கள் கூறினா, அறிஞர்கள் கூறினா சொல்லிட்டு இவரே அதை சொல்லி இது வந்து ஆணித்தரமா சொல்றாரு. அதனால இப்படிதான் இருக்கணும், இதுதான் என்னோட வேர்டிக்ட் அப்படின்னு சொல்றாரு. சோ நம்ம பகவான் சொன்னது அப்படியே ஏத்துன்னு நம்ம வந்து நடத்தினோம்னா நம்ம லைஃப் வில் பி அப்படியே என்னது சன்னியாசம், மோட்ச சன்னியாசம். மோட்சம் கிடைத்த ஒரு சன்னியாசம் வாங்கி மோட்சம் கிடைச்சா என்ன ஒரு அனுபவம் இருக்கும், அது இந்த லைஃப்லயே நம்ம வந்து அனுபவிக்கலாம். ஓகே. यज्ञदान तप कर्म न त्याज्यम कार्यम एव तद यज्ञोदाனம் தபச்சைவ பாவனானி மனிஷினாம். யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது, அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். கண்டினியூஸ் இவர் பேசுறது தானே இல்லையா, இதெல்லாம் வந்து இது வந்து திரும்பி ரிப்பீட் ஆயிருக்கே அப்படின்னு நினைக்க கூடாது. சில பேருடைய நம்ம போயம் எல்லாம் பார்க்கலாம், சில வேர்ட்ஸை ரிப்பீட் பண்ணுவாங்க. இட் இஸ் நாட் தியர் மிஸ்டேக், என்ன திரும்பியா தப்பா எழுதியிருக்கா நம்ம நினைக்க கூடாது. அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸிங் பாயிண்ட். அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் பண்ணும்போது இன்னும் நமக்கு நல்லா புரியும். ஒரு ஆணியை வந்து அடிக்கணும்னா போய் எடுத்தா உள்ள இல்லையே, அடின்னு அடிச்சாதான் உள்ள போகும். அது கான்கிரீட்டா இருந்தா போகவே செய்யுது, நல்லா ட்ரில் பண்ணி தான் ஏத்தணும் இல்லையா. அந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி இங்க கான்கிரீட் தான், நிறைய விஷயங்களை வந்து ஒரு இது பண்ணி வச்சுட்டு இருக்கோம், உள்ள எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் போகாது. அப்ப அந்த பகவானுக்கே தெரியும். சரி, திரும்பி சொன்னதையே தெரியும். அர்ஜுனன் கதை அப்படித்தானே,
அவன் ஆல்ரெடி அவன் வந்து டிப்ரெஸ்ல இருந்தான். என்னோட தாத்தா, என்னுடைய மக்கள், என்னுடைய யுவா கசின்ஸ் அவங்களை எல்லாம் எப்படி கொல்றது, என்னோட ஆச்சாரியார், அந்த மாதிரி ஒரு இமோஷனல் டிஸ்டர்பன்ஸ்ல இருந்தான். அவனுக்கு ஒரு வாட்டி எல்லாம் சொன்னா புரியாதுன்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி சொல்றாரு. இப்போ அடுத்த ஸ்லோகம் அதேதான், சேம் மேட்டர் இஸ் பீன் ரிப்பீட்டட். அப்போ யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. நான் பெரிய பிரபுபாத், நான் நல்ல பெரிய ஆச்சாரியர், நான் சின்ன வயசுல நல்லா பண்ணிட்டேன், எப்பவுமே ஜபம்லாம் பண்ணியிருந்தேன், இப்ப நான் ஜஸ்ட் மேக்கிங் டிவோட்டிஸ், அவ்வளவுதான், இனிமே நான் வந்து பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கும் அந்த 16 ரவுண்ட் பண்ணோம்னா அவரும் பண்ணிதான் ஆகணும். ஏன்னா அதுதான் வந்து தூய ஆத்மா. நான் இருக்கேன், அதுல மாசுபடுறதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்? இப்ப நல்ல ஒரு கண்ணாடி வாங்கினோம், தொடச்சு வச்சிருக்கோம், இனிமே வந்து நல்ல கண்ணாடி வாங்கிட்டு பழைய கண்ணாடி தூக்கி எறி, அதுல ஒரே தூசி வந்துமா இருக்குன்னு. புது கண்ணாடியில் தூசி வராதா? நான் வரும். ஏன்னா வெளியில குப்பை தான் இருக்கு, எல்லா இடத்துலயும் குப்பை ஓடிட்டே இருக்கும், தொடச்சுட்டே இருக்கணும். மார்ஜனம் சொல்லுவாங்க, சேத்தோ தர்ப்பண மார்ஜனம். அழுக்கான தர்ப்பணம்னா என்னது? கண்ணாடியே தொடச்சுட்டே இருக்கணும், அப்பதான் அது பளிச்சுன்னு இருக்கும். அப்ப நம்மளோட மனதை வந்து துடைக்கணும்னா என்னது? இந்த ஆன்மீகத்துல இதெல்லாம் என்னெல்லாம் பண்ணணுமோ, இது என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ, தானம், தவம், யாகம், இதெல்லாம் பண்ணதான் வேணும். நமக்கு இவ்வளவு எல்லாம் பெருசாலும் சொல்ல, ஏன்னா ஜபம் பண்ணாலே பெரிய யாகம் சொல்லிட்டார், அதுவும் ஈஸியா பண்ணிட்டார் நமக்கு கிருஷ்ணர், இல்லையா? அப்ப நம்ம அந்த மாதிரி வந்து இது என்ன சொல்லியிருக்கோம், சிம்பிளஸ்ட் மெத்தட். அது இஸ்கான்ல அதை விட சிம்பிளா கேட்டாங்க, பகவத்கீதால சொல்லியிருக்கிறத விட சிம்பிளா கேட்டாங்க. குளிச்சாலும் பண்ணலாம், குளிக்காமையும் பண்ணலாம் ஜபம், படுக்க போறதுக்கு முன்னாடியும் படுக்கலாம். இல்லையே நம்ம சுத்த ஆச்சாரம் ஒன்றும் இல்லை, எப்போ வேணா நீங்க ஜபம் பண்ணலாம், ஈஸ்ட் பார்த்து பண்ணலாம், வெஸ்ட் பார்த்து பண்ணலாம், மேல பார்த்து பண்ணலாம், எப்போ வேணா பண்ணுங்க, நடந்து பண்ணலாம், உட்காந்து பண்ணலாம், ஒண்ணு தியானம், பகவான் இடத்துல தியானத்தோட பண்ணுங்க அப்படின்னு. சோ இதுதான் அவர் வந்து இது ரொம்ப என்னது ரொம்ப ரியூஸ்டா ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி நமக்கு இஸ்கான்ல கொடுத்துருக்காங்க. இந்த பாதி நமக்கு கஷ்டமா இருந்ததுன்னா அப்புறம் நம்ம வந்து ஒன்னுத்துக்குமே பிரயோஜனம் இல்லைன்னு அர்த்தம். அப்புறம் பெட்டர் லக், நெக்ஸ்ட் டைம் இல்லை, நெக்ஸ்ட் ஜன்மம் தான். ஹரே கிருஷ்ணா. சோ அவற்றை எப்பவுமே துறக்கக்கூடாது. என்னதான் பெரிய அறிஞர்கள், ஞானிகள் இருந்தாலும் அவங்களுக்கும் வந்து அந்த சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகிறது அப்படின்னுட்டு. இது வந்து இது என்னது, இதுதான் தக்ஷ பிரஜாபதி நேதி சொன்னேன் இல்லையா, அந்த கழுத்தோட என்னது ஆட்டோட கழுத்தை வச்சிருக்காரு சிவன். திரும்பி அதெல்லாம் வந்து நல்லா திருந்திட்டு அவர் இன்னும் யஜ்யம் பண்றார், எல்லாரும் பங்கேற்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சீன், அந்த சீனோட எல்லாம் வேண்டாம் நம்ம. ஏதான் ஏதான் அப்பி து கர்மாணி சங்கம் தெக்த்வா பலானி ச கர்த்தவ்யானீதி மே பார்த்த நிச்சிதம் மதம் உத்தமம். என்னுடைய தீர்ப்பு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன சொல்றாரு? இப்ப இந்த இது வந்து நமக்கு பார்த்தாலே புரியும். ஏதோ வெள்ளம் அப்படியே அடிச்சுட்டு போறது, அதுல ஒரு நாயோ ஏதோ ஒரு அனிமல் போயிட்டு இருக்கு, பாவம் இல்லையா, வாயில பூச்சி, அதுக்கு தெரியவே தெரியாது இது என்ன வந்திருக்கு, எங்க போயிட்டு இருக்கோம், நான் எங்கேயாவது போனா விழுந்துடுவேன்னு கூட அதுக்கு தெரியாது, பாவம் விழுந்து இறந்து அப்படியே போயிடும் அது. ஆனா நம்ம ஹியூமன் பீங் வி ஹேவ் தட் சென்ஸ். அச்சு இவ்வளவு வெள்ளம் அடிச்சுன்னு போறது, இந்த பாவம் இந்த வந்து தவிக்கிறதே, நான் போயிட்டு அதை பிடிச்சு இழுத்து விடுறேன், இல்லாட்டா அது போய் இறந்துடும், ஒரு 2 செகண்ட்ஸ் பார்த்தா அது இறந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் தன்னுடைய லைஃபை கூட பணயம் வைத்து இன்னொருத்தன் நான் உன்னை ஹோல்ட் பண்றேன், நீ இறந்து அது பிடி அப்படின்னு சொல்லிட்டு அவன் பிடிச்சு காப்பாத்துறான். will you ever expect இது வந்து நான் அடுத்த எனக்கு செலவு அடிச்சேன், தேங்க்யூ சோ மச், என்ன வந்து லைஃபை காப்பாத்தினு சொல்லிட்டு சொல்லுமா அந்த அனிமல்? டெஃபினட்டா சொல்லாது. ஏன்னா அதுக்கு தெரியாத பாவம், வேணா கடிச்சுட்டு வேணா போகும், என்ன இப்படி பிடிச்சாலே எவ்வளவு வலிச்சது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பெயின் டெஃபினட்டா தெரிஞ்சிருக்கும். வேணா அது பண்ணி வெளியில தூக்கி வேணா அது கடிச்சுட்டு வேணா போகும், தேங்க்ஸ் எல்லாம் சொல்லாது, அது வேணா பண்ணும். ஆனா நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ஒருத்தர் கஷ்டப்படுறாரு, அப்ப அவன் வந்து பார்த்துன்னு சும்மா இருக்க முடியாது. அப்ப சும்மா இருக்க முடியாதுன்னா என்னது, உள்ளூர் அந்த இது ஒரு கம்பேஷனேட், அதுதான் நல்ல நேச்சர். சோ எத்தகைய செயல்கள் அனைத்தும் பற்றுதல் இன்றி, இதுல என்ன பற்றுதல் இருக்கு? ஒண்ணும் இல்ல, நான் பண்ணினேன், ஒரு காப்பாத்தினேன், ஒரு உயிரை காப்பாத்தினேன், ஒரு இதுதான். அவன் அதுக்கப்புறம் எனக்கு சலாம் அடிப்போம், லைஃப் லாங் எனக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ், நீ எனக்கு அன்னைக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னு மனிதர்கள்ட்ட தான் இந்த மாதிரி சோபா நம்ம எதிர்பார்க்கிறோம், பண்ணவும் செய்வாங்க. நான் அன்னைக்கு ஹெல்ப் பண்ணா, நான் அவனுக்கு சலாம் அடிக்கணும், இப்பதான் அவன் வந்து அதர்வைஸ் he will take me wrong, அவன் வந்து என்ன நினைச்சுப்பான், அன்னைக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணேன், இப்ப போய் அவன் கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி நினைப்போம். சொன்னே இவன் வந்து கும்பிட்டு போட்டுட்டே இருப்போம், ஏதோ சின்ன ஹெல்ப் பண்ணதுக்கு. ஆனா நம்ம வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும், இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். என்னுடைய கடமை, இட்ஸ் மை டியூட்டி. இது வந்து பௌதிக விஷயத்தோட எக்ஸாம்பிள் தான் கொடுத்திருக்காங்க. ஆன்மீகமா பார்த்தா அதே தான் பொருந்தும். நம்மளுடைய கடமை என்னது, முதல்ல குடும்பத்தை பார்க்கறதே அது நடுவுல வந்த ஜேர்னி தான். ஏதோ பிறந்திருக்கோம், ஏதோ அவங்க வந்து வேற ஒரு குடும்பத்துல இருந்து வந்திருப்பாங்க, 2 பேரும் சேர்ந்து ஒரு ஜேர்னில வந்திருக்கோம். பரஸ்பரமா நீ நீ இல்லாமல் நான் இல்லை, கண்ணையெல்லாம் நல்லாதான் இருக்கும், அதுதான் கடமைன்னு நினைச்சுட்டு இருக்கோம். அதெல்லாம் கடமை இல்லை, இருக்கு செகண்டரி கடமை தான். ஃபர்ஸ்ட் கடமை என்னது, பிறந்ததுல இருந்து மூச்சு விட்டு இருக்கோம், தண்ணி எவ்வளவு வாட்டி குடிச்சிருக்கோம், இன்னைக்கு நன்றி கொடுத்துருக்கோம், இன்னைக்கு நன்றியா வந்து பகவான்கிட்ட இருந்திருக்கோம், அதை திங்க் பண்ணி பார்க்கணும். ஒண்ணுமே இல்லையே, நான் இவ்வளவு நான் பண்ணினதுக்கு பகவான் என்ன திரும்பி கூட பார்த்திருக்க கூடாது, ஆனா எனக்கு இவ்வளவு நல்லா என்ன வச்சிருக்காங்கன்னாக்கா நான் கடனாளியா இருக்கேன். முதல்ல கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அதுக்கு என்ன பண்ணலாம், வெறும் நன்றி சொன்ன போறது, அவரோட பேரை எடுத்தாலே போதும்,
ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரேன்னு அவரை நினைத்து அந்த மாதிரி சொன்னாலே கொஞ்சம் சொல்றதுல அவர் அப்படியே பிகல் ஜாயகா, அப்படியே இழகின மனசு பகவானுக்கு. ஆஹா, என் பக்தன் வந்து இவ்வளவு என்ன வந்து அவனுக்கு என்ன நான் கொடுக்கலாம், அவரு அவரை வந்து சந்தோஷப்பட்டு சும்மா இருக்க மாட்டார். எவ்வளவு நல்ல அவங்களுக்கு நான் என்ன கொடுக்கலாம். அவரை நமக்கு சேவை பண்றதுக்கு வெயிட் பண்றார். சுதாமா கதை தான் நினைச்சு பார்க்கணும். அவர் என்ன கொடுத்தார், ஒரு அவில் தான் கொடுத்தானா பாத சேவனமே பண்ணிட்டார். காலையில ஆலமிட்டு நீ என்ன பாக்குறதுக்கு இவ்வளவு தூரம் வந்தியா சுதாமா, எவ்வளவு இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இழகின மனசு கடவுளுக்கு. பகவான் எல்லாம் கொடூரமானவர், கண்ணை குத்துவர்லாம் நான் சின்ன பசங்களுக்கு வேணா ஒரு வேலை பண்றதுக்கோ சாப்பிடறதுக்கோ அந்த மாதிரி சொல்லாமே தவிர, அதர்வைஸ் காட் இஸ் நாட் இது குரூரமே கிடையாது. அவர் வந்து ரொம்ப கம்பேஷனேட். சோ இத்தகைய செயல்கள் அனைத்தையும் பற்றுதல் இன்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிரிதாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். கடைசியில அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க சொல்லிட்டு கடைசியில என்ன சொல்றேன், நம்மளுடைய கடமை, நம்மளுடைய நல்ல செயலை பண்ணணும். நம்ம என்ன எல்லா பௌதிக சம்பந்தமா இருந்தாலும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆன்மீகத்தின் முதல்ல பகவானுக்கு நன்றி சொல்லணும். நீ காலையில் முழிச்சிருக்கேன்னா ஐ எம் அலைவ். அப்ப யாருக்கு நன்றி சொல்லணும், கடவுளுக்கு. அப்பதான் மங்களாரத்தி பார்க்கணும். ஐயோ குளிச்சுட்டுலாம் பார்க்க முடியாது, அவங்களை சொல்லவே இல்லையே. அட்லீஸ்ட் ஆனா ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். பாதி தூக்கத்துல இருக்கேன், இந்த ஸ்மெல்லிங் பேட், ஏன்னா நான் படிக்கல படுத்திருந்தேன், அது இல்லாம நல்ல டாய்லெட் எல்லாம் போய் நல்லா ஃப்ரெஷ் ஆகி அப்புறம் பகவானை பார்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். பகவான் அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல, அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல பார்த்து அப்புறம் பகவானுக்கு ஜபம் பண்ண தோணும். அதெல்லாம் பண்ணும். இப்போ காலையில என்னோட பகவான் எவன் முகத்துல முழிச்சேன் அப்படின்லாம் சொல்லுவோமே, அந்த மாதிரி இனிமே வராது. பகவான் முகத்துல தான் முழிப்போம். அன்னைக்கு என்ன நடந்தாலும் பகவானுக்கு சாரும். அது நல்லது நடக்கட்டும், கெட்டது வந்தாலும் என்னது, ஏதோ கெட்டது வரா போல இருக்கு, ஆனா தலைப்பாகையோட போயிடுது. தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சு சொல்லுவாங்க இல்லையா. ஏதோ பெரிய கண்டம் வந்தது, ஆனா நான் இன்னும் உயிரோட இருக்கேனே. ஒரு கை போயிருக்கும், அவ்வளவுதான். ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், ஒரு கை போயிருக்கும், பரவாயில்லையே உயிர் போலியே, ஒரு கை இல்லாம கூட நம்ம பழைச்சு இது வேலை பண்ணலாமே. அந்த மாதிரி எண்ணத்துல நம்மளோட லைஃபை லீட் பண்ணோம். மூன்று முறைகளின் பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை துரத்தல். ஸ்லோகம் 18.7 7, 8, 9 என்ன கொடுத்துருக்குன்னா, பரிந்துரைக்கப்பட்ட கடமையை வந்து இதுல வந்து கொடுக்கலை, ஏன் காரணம் என்ன, இயல்பு என்ன, ஏன் அவன் ஏன் கொடுக்கப்படல, ஏன் அவன் எந்த முறையில இருக்கான். 3 முறைகள் இருக்கு இல்லையா, இயற்கையோட 3 முறைகள். அதை பத்தி இப்ப 7 என்ன கொடுத்திருக்கு, அறியாமையில இருக்கிறோம். தமோ குணத்துல இருக்கிறவனுக்கு வந்து மாயை காரணமாக அவனுக்கு ஒரு டியூட்டி சொல்லப்படவில்லை, அவன் மாயையில இருக்கான், இருந்துப்போ அப்படின்னு. 8ல என்ன கொடுத்திருக்கு, பேஷன், தட் இஸ் இது ரஜோகுணத்துல இருக்கிறவனுக்கு கடினமான, அவன் ஏன் பண்றது இல்லை, பிகாஸ் அவன் வந்து காலையில எழுந்திருக்கணுமா, எனக்கு அவ்வளவு தூக்கம் இல்லைன்னா அப்புறம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், எனக்கு எல்லாம் எழுந்திருக்கவே முடியாது. இஸ் மோர் கன்சர்ன் வித் இஸ் பாடி. அதான் காலையில இருந்தா ஜிம்முக்கு போவோம், இவ்வளவு நான் எழுந்துக்கணும், நல்ல ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும், எல்லாம் டோனிங் மசில் அது இது எல்லாம் பாடிக்கு தான் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். அப்போ அந்த ஆன்மீகத்துல அவனுக்கு ஏன் நாட்டம் இல்லாம இருக்குன்னா, பயம், கடினமான கடமைகள் எல்லாம் பயம் இருக்கும். சோ நான் இவ்வளவு சீக்கிரம் இருக்க முடியாது, நான் காப்பியெல்லாம் குடிக்க கூடாது, இல்ல தலை வெடிச்சிடும் எனக்கு, எல்லாத்துக்கும் ஒரு நெகட்டிவ் தான் சொல்லுவோம். அவன் என்ன உடம்புக்கு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறான். அது வந்து பேஷன், ரஜோகுணத்துல இருக்கிறவன். அப்ப அவனுக்கு என்ன கடமை, ஒண்ணும் பண்ண முடியாது, ஈ கேனாட் டூ எனி கடமை. இதே 18.9 என்ன கொடுத்துருக்குன்னா, சத்துவகுணத்துல இருக்கிறோம். எஸ், அவனுக்கு கடமையெல்லாம் தெரியும். அவனுக்கு என்ன பண்ணும், காலையில இருந்தா பங்களாத்தி பார்க்கணும், ஜபம் பண்ணணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணும், குளிச்சு எல்லாம் நைவேத்தியம் பண்ணி எல்லாம் அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும், இதெல்லாம் அவனுக்கு தெரியும். அப்போ அவனுக்கு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் அவன் செய்யறான் அப்படின்னு. இப்ப என்ன பார்க்கணும், செயலுக்கான காரணங்கள் சொன்னீங்க. 5 காரணங்கள் என்னெல்லாம், இடம் வேணும், செய்பவன் வேணும், புலன்கள், முயற்சிகள், பரமாத்மா. இந்த 5 காரணிகள் இருந்தாதான் ஒரு வேலையை செய்ய முடியும். இதெல்லாம் ஸ்லோகால சொல்லியிருக்காங்க. கேன் யூ இமேஜின், பகவத்கீதால இதை எதை பத்தி இன்னும் சொல்லல, எல்லாம் சொல்லியாச்சு. பஞ்சைதானி மகாபாஹோ காரணானி நிபோதமே சாங்கிய கிருத்தாந்தே புரோக்தானி சித்தையே சர்வ கர்மணாம் அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணம் ச பிரதக்விதம் விவிதாச்ச பிரதக் சேஷ்டா தெய்வம் சைவாத்திர பஞ்சமம். பலம்புர்த்தி புயங்களையுடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். 5 காரணம் இருக்கு, அதெல்லாம் என்னது இப்ப நான் சொல்றேன் கேளு. செயலுக்கான இடம் வேணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஃபேக்டரி பார்க்கலாம். இங்க ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருங்க. ஒரு ஃபேக்டரி, ஏதோ ஒரு ஒண்ணும் இல்ல, ஒரு பாட்டிலோட மூடி சின்னதுதான் இல்லையா, ஒரு பிளாஸ்டிக் மூடி, எவ்வளவுதான் என்னதான் காஸ்ட் வரப்போறது, அதெல்லாம் காஸ்டே கிடையாது. ஆனா அது எப்படி, அந்த பாட்டிலோட எப்படி அந்த ரிங் இருக்கோ அது போல அதுக்கு மேல உட்காரணும், அதே போல த்ரெட்டிங் இருக்கணும். கொஞ்சம் மேல் உசுக்கு பிசுக்குன்னு எடுத்தா அது சுத்திண்டே இருக்கும், க்ளோஸே ஆகாது, அப்படியே இழுக்கணும், திரும்பி சுத்திண்டே இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் ஒரு MM கம்மியா எடுத்தோன்னா அது உள்ளே போகாது,
க்ளோஸே பண்ண எவ்வளவு நுணுக்கம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு மூடிக்கை தான் ஆனா எவ்வளவு நுணுக்கமான செயல். அது எவ்வளவு ஒரு மாதிரி கரெக்டா எடுத்துன்னா எஸ் திஸ் பேட்ச் இஸ் சக்சஸ்ஃபுல் அடிங்கப்பா, நிறைய அது ப்ரொடக்ஷன் நிறைய நடக்கட்டும் அப்படிம்பாங்க. ஸோ என்னது ஃபர்ஸ்ட் நமக்கு அதுக்கு என்ன வேணும்? ஒரு இடம் வேணும். ஒரு ஃபேக்டரின்னு போடுறதுக்கு ஒரு இடம் வேணும். அப்புறம் என்னது செய்பவன், அது ஃபேக்டரி ஒர்க்கர்ஸ் வேணும் இல்லையா? வேலை செய்யறதுக்கு நானே எல்லாம் பண்றேன்னா எல்லாம் ஒரு ஓனரே எல்லா இடத்துலயும் போயிட்டு ஃபேக்டரி எல்லாம் பண்ணிட்டு எல்லாம் அதுக்கும் அப்பாயிண்ட் ஒர்க்கர்ஸ். அப்புறம் பல்வேறு புலன்கள், கண்ணால் அது குவாலிட்டி சரியா இருக்கா, ரொம்ப ரஃபா இருக்குன்னா அது ஸ்மூத் பண்றா போல, அது என்ன கலர் வேணும், கலர் காம்பினேஷன் பார்க்கணும், சரியான என்னது மில்லிமீட்டர் கணக்கு அதெல்லாம் பார்க்கணும். புலன்கள் கண்ணால பாக்குறது, டச் பண்ணி ஃபீல் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். பலதரப்பட்ட முயற்சிகள். சரியா ஒரு வாட்டி பண்ணிட்டோம் அந்த பேட்ச் சக்சஸ் ஆகாது. ட்ரை பண்ணி மூடியோட எக்ஸாம்பிள் தான் சொல்றேன். இட் கேன் பி எனி ஃபேக்டரி எனிதிங். அப்புறம் இறுதியாக யாருடையது? பரமாத்மா உள்ள இருக்காரே அவரோட சாங்ஷன் வேணும். இதெல்லாம் பண்ணி எல்லாம் அதனாலதான் பூமி பூஜை என்னெல்லாமோ பண்றாங்க. முதல்ல தேங்காய் உடைச்சு ஏதோ பூஜை எல்லாம் ஆரம்பிச்சு பகவானுடைய சாங்ஷன் இல்லாம நம்ம ஒவ்வொரு செயலும் சக்சஸே ஆகாது. இவையே செயலுக்கான 5 காரணங்களாகும். இது வேற ஒரு எக்ஸாம்பிள் பௌதிக விஷயத்தோடு தான் சொல்றேன். இங்க வந்து ஒரு துணி வியாபாரி துணி வியாபாரம் பண்ணணும். அப்ப அவர் துணியெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணுமா வேண்டாமா? சோ இடம் வேணும், செயலுக்கான இடம் வேணும். அப்புறம் என்னது செய்பவன், அந்த துணியெல்லாம் காட்டி இதுதான்ப்பா நீங்க கேட்ட சில்க் வேணுமா, காட்டன் வேணுமா, அது வேணுமா, இது வேணுமா காட்டணும். அதெல்லாம் போக்குறது பல்வேறு செய்பவன் வேணும். இதெல்லாம் காட்டி இது பண்ணதுக்கு சேல்ஸ்மேன் வச்சுக்கலாம். அப்புறம் பல்வேறு புலன்கள் என்னது? கண்ணால அந்த கலர் சொன்னேனே, இந்த கலர் வந்து இப்ப என்ன கண்ணால தான் தெரியும் அந்த கலர். அப்புறம் அந்த இது டெக்ஸ்டர் எப்படி இருக்குன்னா, இல்ல இந்த இது குவாலிட்டி சொல்ல, நான் வேற குவாலிட்டி சொன்னேன், அது அந்த சில்க், இது நைலெக்ஸ் என்னெல்லாமோ சொல்லுவாங்களே, அதெல்லாம் வந்து தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி கலர் காம்பினேஷன் இதெல்லாம் பார்த்து. அப்புறம் பலதரப்பட்ட முயற்சிகள். ஏதோ சொன்னேன் எனக்கு கிரீன் கலர் கொடுங்கம்மா அப்படின்னா கிரீன் கலர் சரி வாங்கிட்டு போனேன்னு சொல்லுவாங்களா? இல்ல எனக்கு அந்த ஷேடு என்ன ராமர் பச்சை கொடுங்க, எனக்கு அந்த பச்சை கொடுங்க, பாட்டில் கிரீன் கொடுங்க, என்னவோ சொல்லி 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 அந்த நம்ம துணி கடையில போனா தெரியும் அவ்வளோ ஃபுல் ரேக்ல இருக்கிறதான் கீழே போட்டுடுவோம். கடைசியில அந்த கஸ்டமர் ஒரே ஒரு படம் வாங்கிட்டு போவோம். எப்படி இருக்கும் அவங்களுக்கு இல்ல, இருந்தாலும் பொறுமையா திரும்பி எல்லாத்தையும் மடிச்சு வைப்போம். திரும்பி வேற ஒரு கஸ்டமர் இமிடியேட்டா நான் எடுத்து வச்சப்பறம் தான் வருவேன்னா திரும்பி வந்துட்டே இருப்பா இவ காட்டினதையே காட்டணும். எவ்வளவு பொறுமையான அது இது ஹேண்டில் பண்றாங்க. சோ பலதரப்பட்ட முயற்சி, ஒரு சேல் பண்ணணும்னு அவ்வளவு முயற்சி பண்றவா எடுக்கிறாங்க. இறுதியாக என்னது? அந்த பரமாத்மாவை வந்து எஸ் சொன்னாதான் அந்த டீலே முடியும். கையில ஒரு 300 ரூபாய் 250 ரூபாய் அந்த புடவைக்கு காஸ்ட் இருக்குன்னா அந்த 250 ரூபாய்க்கு நம்ம 250 டைம் புடவை கீழே போட்டு எடுத்து வச்சு இது பண்ணாதான் ஒரு பகவானோட சாங்ஷன் இல்லாம அது முடியாது. இப்ப 2 பௌதிகமான விஷயம். இதே போலதான் ஆன்மீகம் பார்த்தோம்னா, பிலாசபியா பார்த்தோம்னா, இந்த உடல் தான் நமக்கு வந்து இந்த களம். நம்ம இதுக்கு முன்னாடி படிச்சோம் இல்லையா? களத்தை அறிபவன் எல்லாம் பார்த்தோம் 13 சாப்டர்ல. சோ இந்த உடல் தான் என்னது? செயலுக்கான இடம். ஏன்னா அதுலதான் நிறைய இருக்கு பார்ட்ஸ். கண்ணுங்கிற ஒரு பாட்டு இருக்கு, காதுங்கிற பாட்டு இருக்கு, மூக்கு. அப்ப இந்த சோல் என்ன பண்றது? ஏதோ ஒரு டிரைவர் மாதிரி ஸ்டீரிங் வீல் பண்ணா அது என்ன ஆகும்? கிளட்ச் பிடிச்சா அது என்ன ஆகும்? என்னது பிரேக் அமுத்தினா என்ன ஆகும்? இது அந்த டிரைவருக்கு தெரியறத பண்றான். இந்த சோல் என்னது? ஆஸ் அ டிரைவர் இந்த பாடிக்குள்ள என்னெல்லாம் பார்ட்ஸ் இருக்கும் அதெல்லாம் இயங்க வைக்கிறது. நாட் ஓன்லி ஹியூமன் பாடி, இட் கேன் பி பிளான்ட் பாடி, எறும்பு பாடி. அந்த எறும்பு பாடிக்கு நுகர்ற தன்மை இருக்கே, சாப்பிடற வாய் இருக்கே, கண்ணு இருக்கே, எங்க சக்கரை இருக்குன்னு பார்த்துன்னு போகுமே. சோ அது போல உடம்புல அந்த எறும்பு உடம்புலயே அந்த சோல் நம்மளே போயிருப்போம் ஏதோ ஒரு ஜென்மத்துல. அப்ப அதுக்கு எப்படி புலன்கள் இருக்கோ அது வந்து அது அப்படி நுகர்ந்துன்னு போகும். சோ செய்பவன் வேணும், உடல் வேணும், செய்பவன் வேணும், பல்வேறு புலன்கள் எல்லாம் வேணும். காது, கண்ணு, மூக்கு. இது எப்படி இருக்கும்? யானைனா அது போல காது இருக்கும், அது போல கேட்கும். அதே போல மைண்ட் இருக்கும், அது போல மூக்குன்னா அது அவ்வளவு பெரிய தும்பிக்கை இருக்கும். சோ அது போல வந்து கிடைக்கும். சோ பல்வேறு புலன்கள். அப்புறம் பலதரப்பட்ட முயற்சி. ஏதோ ஒரு வாட்டி நம்ம வந்து நாலேஜ் படிச்சோம் வந்துடுத்து அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்மளும் வந்து நிறைய பலதரப்பட்ட முயற்சி பண்ணிதான் ஏதோ ஒண்ணு சக்சஸ் பண்ண முடியும். இறுதியாக யாருடைய சாங்ஷன் நம்ம உள்ளே இருக்கிற பரமாத்மா, அந்த பரமாத்மா எஸ் சொன்னாதான் அந்த காரியமே நடக்கும். இன்னைக்கு நம்ம வந்து 18 days கோர்ஸ் ஒரு மாதிரி சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டோம்னா தேங்க்ஸ் டு கடவுள். எகெயின் நம்ம எல்லாம் ஒரு சமத்து கிடையாது. அவர் ஒரு போடு போட்டார், ஏதோ உடம்பு முடியல, இல்ல நான் விருந்தாளியே வீட்டுக்கு வந்துட்டானா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம உடம்புலாம் நல்லாதான் இருக்கு, விருந்தாளி வந்து இல்ல நமக்கே எங்கேயோ போகணும். ஒரு கல்யாணம் நம்ம வீட்டுல ரொம்ப நெருங்கிய இவரோட கல்யாணம் நமக்கு அட்டன் பண்ண முடிஞ்சிருக்காது. 4 நாள் கல்யாணம், ஊருக்கு போனோம், போச்சு. அதனால என்னன்னா இது எல்லாம் நடக்கிறதுனா எதுவுமே நன்மைக்குதான். அந்த இதெல்லாமே தேங்க்ஸ் டு கடவுள். இறுதியாக பரமாத்மா. இவைய செயலுக்கான 5 காரணங்கள் ஆகும். செயலுக்கான காரணங்கள் கண்டினியூஷன். தத்ரைவம் சதி கர்த்தாரம் ஆத்மானம் கேவலம் துயः பஷ்யத்
பஷ்யத் கிருத புத்தித்வான் நச பஷ்யதி துர்மதிஹி. பஷ்யத்தின பார்க்கிறான், என்ன மாதிரி பார்க்கிறான் அப்படின்னு. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் யாருன்னு நினைப்பா, பகவத்கீதை படிக்காதவனுக்கு தெரியாது. நமக்கு இதெல்லாம் பகவத்கீதை படிக்கிறதுனால ஓஹோ ஓஹோ இப்படியா அப்படின்னு தெரியும். எனக்கு அப்படித்தான் இருந்தது. எனக்கு அதுக்கு முன்னாடி தெரியாது. நான் சொல்றேன் இல்லையா, அந்த இது என்னது அந்த அஹிம்சா, அதோட நான் நினைச்சேன் மனசா வாச்சா கர்மனா நம்ம யாரையும் வந்து துன்ப இல்லையே. பகவத்கீதாவும் படிக்க வைக்கணும். ஆன்மீகத்துல நீ யாரும் நுழைக்கல, நீ மாற்றம் படிச்சுன்னு போற, இன்னொருத்த கிட்ட தட் இஸ் நாட் யுவர் கப் ஆஃப் டீ யூனோ. அதெல்லாம் எனக்கு தான் வரும், எனக்கு தான் ஆன்மீகத்துல வரும், உனக்கெல்லாம் அதெல்லாம் நான் வராது. அந்த மாதிரி நினைச்சோன்னா மகா பெரிய ஹிம்சா பண்றோம்னு அர்த்தம். நம்மளும் மோட்டிவேட் பண்ணும் ஒண்ணுத்தால. அவங்க வராங்க இல்ல, அது அவங்க என்ன இது இருக்கோ அது போல நடக்கும். ஆனா நம்ம வந்து எடுத்து சொல்லணும், அவங்களும் இந்த பாதையில வாங்க நம்ம எடுத்து சொல்லணும். அது நீ 18 சாப்டர்ல வர்றது அந்த மாதிரி நம்ம எடுத்து சொல்லணும். ஆனா ஆன்மீகத்தை நம்பிக்கை இல்லை, கடவுளை நம்பிக்கை இல்லைன்னு அவன்கிட்ட சொல்லவும் செல்லாது அப்படின்றாங்க. சொல்லி பாக்குறது 2வது டைம் வேணா சொல்லி பார்க்கலாம். அவன் ஒரேடியா எகேன்ஸ்டா இருக்கான். ஆமா என்ன பெரிய அவங்களோட கடவுள் என்ன பெரிய கிருஷ்ணரோ அப்படி ராமரோ எல்லாம் சொல்லிச்சுன்னா சொல்லலாம். நீ பாட்டுக்கு உன்னோட பாதையில போப்பா, நான் என் பாதையில என்ன வழி விடு, நம்ம அவங்ககிட்ட சொல்றதா இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம அதனால மனசு முடிஞ்சு இப்படி சொன்னா அந்த மாதிரிலாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு நம்ம பாட்டுக்கு போறது. எல்லாமே பகவான் கொடுத்திருக்காரு, இப்படி எல்லாம் மனிதர்கள் இருப்பா, இப்படி எல்லாம் டீல் பண்ணும் அப்படின்னு. அப்ப இது வரைக்கும் நம்ம என்ன நினைச்சோம், நான் தான் பண்றேன், நான் தான் கிளாஸ் அட்டென்ட் பண்றேன், எனக்கு தான் ஸ்லோகம் வருது, நான் படிச்சேன், நான் இருந்தோம் இல்லையா. இல்லவே இல்லை. அப்போ தான் காரணம் என்று கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன், அந்த மாதிரி நினைக்கிறவன் வந்து விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. ஆக்சுவலி இந்த 5 காரணங்கள் இருந்தாதான் ஒரு செயலே முடியும். அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. அது புரியாதைக்கு இருக்கிறது வரைக்கும் அவன் என்னது, he is not a knowledgeable person. ஆனா இது பகவத்கீதா படிச்சு இதெல்லாம் புரிஞ்சுக்கிறவன் தான் ஆக்சுவலி he understands. செயலை தூண்டுபவை. அது மாத்திரம் இல்லையே, இப்ப செயல் பண்றோம் ஓகே, ஆனா அது தூண்டுறது யாரு, who motivates us to do, அது மூணு இருக்கு. அப்புறம் செயலை உண்டாக்குபவை, செயலை பண்ணி முடிக்கிறானே அதுக்கும் 3 இது வேணுமா. எவ்வளவு டீட்டெயிலா போயிருக்காங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப இது. அப்போ என்னது, அது 3 என்னெல்லாம், செயலை தூண்டுவது அறிவு, நமக்கு அது போல இன்டெலிஜென்ஸ் இருக்கு, பண்ணணும். சாதாரண மனிதன் வந்து புடவை வியாபாரம் பண்றேன் நான் போக முடியாது, எனக்கு கலர் பிளைண்ட் தான். ப்ளூ கிரீனா தோணும் சிலப்போ, அப்படி பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அது கிரீன் சொல்லி இது கிரீன்ல ப்ளூ அப்படியா, அது ப்ளூவா, எனக்கு கிரீனா தோணுச்சு. ரெட்டு பிங்க் அது மாதிரி எல்லாம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா, ரெட்டும் ஆரஞ்சும் இருக்காது, பிங்க்கும் இருக்காது, ஏதோ ஒரு கலர் இருக்கும். அதுக்கு என்ன பீச் அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. எனக்கெல்லாம் நானே கலர் பிளைண்ட் பை, ஏதோ ஒரு கலர், ஐ எம் நாட் வெரி பர்டிகுலர் ஃபார் கலர், நாட் த குவாலிட்டி. அப்போ என்னால வந்து புடவை வியாபாரம் பண்ணவே முடியாது. இப்போ சாப்பாடு ரொம்ப எல்லாம் பர்டிகுலர், அப்ப சமையல் தொழிலுக்கும் போக முடியாது. ஏன்னா எல்லாம் பரவாயில்ல, எதுவும் செல்லும்னால அந்த மாதிரிலாம் இருக்கணும், ஹோட்டல்லாம் நடத்த முடியாது. சோ அறிவு வேணும், அதுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் வேணும். அறியப்படும் பொருள், எதை பத்தி புரிகிறோம், அறிபவன், இதெல்லாம் 3ம் இருந்தாதான் செயலை தூண்ட தோணும். அவங்களுக்கு தான் செயல் தூண்டப்படுறத அவன் பண்றான். அதுபோல செயலை உண்டாக்குபவை என்னது, புலன்கள். செயல் செய்பவன், இந்த 3 இருந்தாதான் ஒரு செயலை உண்டாக்க முடியும். சோ அதெல்லாம் தான் பகவத்கீதால கொடுத்திருக்காங்க. ஞானம் ஏயம் பரிஜாதா த்ரிவிதா கர்ம சோதனா கரணம் கர்ம கர்த்தேதி த்ரிவிதா கர்ம சங்கிரக த்ரிவிதா. 3 விதமாக அந்த மாதிரி கர்மம். அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3ம் செயலை தூண்டுபவை. புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை. அப்ப இதுல வந்து எப்படியெல்லாம் ஒரு செயல் நடக்கணும்னா யாரெல்லாம் காரணம், புலன்கள் வேணும், செயல் ஒரு வேலை இருக்கணுமே, அப்பதானே பண்ணினேன்னு சொல்ல முடியும். அப்ப வேலையும் வேணும், புலன்களும், எல்லா புலன்கள் ஆப்ரேட் பண்ணும், அப்புறம் செய்பவனும் வேணும். புலன்கள் இருக்கு, எல்லாம் இருக்கு, கண்ணு இருக்க, காது இருக்கு, ஆனா உள்ள டிரைவரே இல்லை. இப்போ ஒரு பாடி, டெட் பாடி ஆன்மீகமாக நினைக்கலாம், எல்லாம் இருக்கு, அந்த பாடிக்குள்ளேயே கண்ணுன்னு இருக்கும், இது இருக்கும், எல்லாம் இருக்கு, ஆனா உள்ள சோலே இல்லை. அப்புறம் எப்படி பார்க்க முடியும், நோ யூஸ், we cannot do any work. சோல் வேணும், சோல் இருக்கு, ஆனா கண்ணு குருடு, கண்ணு தெரியல, அப்ப எப்படி கண்ணு ஆப்ரேட் பண்ணுவோம், காது கேட்கறது இல்லை, அவுட் ஆஃப் சர்வீஸ். அப்ப என்னது, எப்படி பண்ண முடியும், அந்த மாதிரி. சோ எல்லாம் நமக்கு புலன்கள் வேணும், உள்ள டிரைவ் பண்றதுக்கு அந்த சோலும் வேணும், அண்ட் செயல் பார்க்கிற அந்த இது செயல், அந்த ஒரு ஆக்ஷன் அதுவும் பண்ணணும். இந்த 3ம் இருந்தாதான் செயலை உண்டாக்குபவை. இந்த மாதிரி எல்லாம் புரிஞ்சுக்கணும். நமக்கு டீப் தான் இதெல்லாம், கொஞ்சம் டீப்பா திங்க் பண்றவங்களுக்கு யாருக்கு அது, சில பேருக்குலாம் ரொம்ப பிடிக்கும். 9PM ஒரு பிரபுஜி கேட்டுட்டே இருப்ப கொஸ்டின், என்னதான் கொஸ்டின் கேட்கிறாரு, ஏன்னா அவர் மைண்ட் அந்த மாதிரி ஒர்க் பண்றது ரொம்ப. அவர் அந்த டீச்சரும் சொல்லுவார், ரொம்ப ஆனந்தமா இருக்கும் உங்களோட ஆன்சர் பண்றதுக்கு, எனக்கே நிறைய நாலேஜ் வருது, உங்களுக்கு சொல்ல என்னோட நாலேஜ் பெருகிறது அப்படிம்பாரு. சோ அந்த மாதிரி திங்க் பண்றவங்களும் இருக்காங்க. நம்ம மேலோட்டமா படிச்சுன்னு போனா நம்ம இதெல்லாம் என்ன போர் அடிக்கிறதுன்னு தோணும் நமக்கு. ஆனா இந்த மாதிரி சில பேருக்கு இன்டெலிஜென்ஸ் ஒர்க் பண்ணும், இப்ப அவளுக்கு வந்து இது பிடிக்கும். சோ செயலின் கூறுகள் என்னெல்லாம், 3: அறிவு, செயல், செய்பவன்.
ஞானம் கர்ம ச கர்த்தா ச த்ரிதைவ குணபேததः प्रोच्यते சாங்கியானே சங்கியானே யதாவத் ஸ்ருணு தானியபி. ஸ்ருணு வந்தா என்னது, கேளு கேளுன்னு அர்த்தம். ஜட இயற்கை மூன்று வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றிலும் 3 வகைகள் உள்ளன. அறிவும் டிஃப்ரெண்டா இருக்கு, ஏன்னா இதான் முக்குணங்கள். செய்பவனும் டிஃப்ரெண்ட், ஏன்னா அவன் சத்துவகுணமா ரஜகுணமா தமோகுணமா. அது போல அறிவும் டிஃப்ரெண்டா இருக்கு. அது போல 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக. சர்வபூதேஷு ஏனைகம் பாவம் அவ்யயம் ஈக்ஷதே அவிபக்தம் விபக்தேஷு தஜ்ஞானம் வித்தி சாத்விகம். இந்த மாதிரி இருந்து சத்துவகுணத்துல இருக்கிறவங்க இந்த மாதிரி பார்ப்பாங்க, இந்த மாதிரி செய்வாங்க. என்னெல்லாம் உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஒரு ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும். எல்லாம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்பீஷிஸ் பார்க்கணும். 84 லட்சம் ஸ்பீஷிஸ். அதுல ஹியூமன்கிறது ஒரு ஸ்பீஷிஸ் தான். ஹியூமன்லயே எவ்வளவு குட்டையா இருக்கான், நெட்டையா இருக்கான், வெளுப்பா இருக்கான், கருப்பா இருக்கான், சைனீஸ் கண்ணா இருக்கும், மூக்கு சப்பையா இருக்கும், சில நல்ல மூக்கு இதா இருக்கும். அந்த மாதிரி ஒருத்தர் ஒரு இதா இருப்பாங்க. பட் அதெல்லாம் சேர்த்து 1, குரங்கு 2, வேற என்ன சிங்கம் 3, புலி 4, இந்த மாதிரி பார்த்தா 84 லேக் ஸ்பீஷிஸ் இருப்பாங்க. சோ இந்த மாதிரி எல்லா உடல் வேற வேற இருக்கு. ஆனா எல்லாரும் உடல்ல ஆத்மா, பரமாத்மா யாரு, ஒரே ஒரு ஆள் தான். இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறவன் இது சத்துவகுணத்துல இருக்கான். அப்புறம் என்னது, பிருத்தக்வேன, அதேதான், இது ஒரு கண்டினியூஷன். முகுணங்களுக்கு ஏற்ப அறிவு. பிருத்தக்வேன து யஜ்ஞானம் நானாபாவான் பிருத்தக்விதான் வேதி சர்வேஷு பூதேஷு தஜ்ஞானம் வித்தி ராஜசம். ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எப்படி பார்ப்பாங்க, எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கிறானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அதெல்லாம் அவனுக்கு தெரியாது. என்ன நினைக்கிறான், இது மானுடல், அப்ப அது மானுட இது என்னது டிஃப்ரெண்ட், இது சிங்கம், இது வேற, இது அதெல்லாம் தெரியாது அவனுக்கு. ஒரே பரமாத்மா தான் எல்லாரோட உடல்ல இருக்கான்னு அவன் தெரியாது. யார் இருக்கானோ அவன் எல்லாமே டிஃப்ரெண்ட் நினைக்கிறானே, அவன் ரஜோகுணத்துல இருக்கிறதாக நம்ம அதை எடுத்துக்கணும் அந்த மாதிரி. அப்புறம் தமோகுணத்துல இருக்கிறவன் என்ன நினைக்கிறான், यत्तु कृत्स्नवत् यत् एकस्मिन् कार्ये सक्तम् अहैतुकम् अतत्वा अर्थवत् अल्पம் ச தத்தாமசம் உதாகிருதம். தமோ குணத்துல இருக்கிறவங்க எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே இல்லாம என்கிறானோ. அப்படின்னா என்னது, ஏதோ பண்றேன், இல்ல இது சரியில்லப்பா, அது நீ இந்த மாதிரி பண்ணோம்னா இல்ல ஐ எம் கம்ஃபர்டபிள் டூயிங் திஸ். சில பேர்லாம் பார்க்கலாம், 35 வருஷமா ஒரே சர்வீஸ் பண்ணியிருந்தேன், இதெல்லாம் நான் உனக்கு என்ன லாபம், இல்ல என்ன தெரியல, ஐ எம் கம்ஃபர்டபிள், டெய்லி ஆஃபீஸ் போவேன் வருவேன், இதனால எனக்கு என்ன இதுல லாபம் தெரியாது. நான் டெய்லி போறேன், டெய்லி வரேன். எவ்வளவு வருஷம் போயிட்டேன்னா 37 வருஷமா, 42 வருஷமா அதே ஆபீஸ்ல வேலை பண்ணுவேன். தன்னோட இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்ல, என்னோ பண்ணணுமேனு பண்ணி டெய்லி போவோம் வருவோம். அவன் அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. அவன் எல்லாமே அதுதான் என்னோட லைஃபே, டெய்லி அதே ஆபீஸ் போகணும், அதே ஆபீஸ்ல திரும்பி வரணும், இதேதான் என்னால முடியும். அந்த மாதிரி இருக்கிறவன் என்னது, தமோ குணத்துல இருக்கான். எல்லாமாக பற்றுதல் கொண்டு, அதே பற்றுதல் தான் இல்லையா, ஒரே கம்பெனிக்கு போகணும், வேற எங்கேயோ கம்பெனி போனா ஐயோ எப்படி பழைப்பேன், அவங்கள மனிதர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களோட வேலையை நான் எப்படி படிப்பேன், வேண்டாப்பா நான் இருக்கிற இடத்துல நான் கம்ஃபர்டபிள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான் இல்லையா, அவன தமோ குணம். அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதுக்கு என்னமா, அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, வருஷம் நம்ம என்ன சேஞ்ச் பண்ணுமா, அது இல்ல, கொஞ்சம் நம்ம இன்டெலிஜென்ஸை வளர்த்தணும், கேட்டு பார்க்கலாம், கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் கேட்டு பார்க்கலாம், இல்ல we should show smartness. நம்ம கேட்கவே வேண்டாம், அவங்களுக்கு தெரியும், ஓ இவன் நல்ல ஒரு இதை வேலை பண்றாங்க, நம்ம கம்பெனி நல்ல அசெட், இவன் இஸ் ரியலி டூயிங் குட் ஜாப், அப்ப எனக்கு ஒரு பதவி கொடு. ஆக்குறோன்னு முட்டாள் கிடையாது, அவன் ஏதாவது கொடுப்போம், பணமா கொடுப்போம், இல்ல சரிப்பட்டு வரலையா, இது ஒண்ணு ரொம்ப மோசமா இருக்கே, நமக்கு அப்ப போட்ட சம்பளம் எப்போ 50 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட சம்பளம் இப்போ அதே தான் கொடுக்குறான், எனக்கு இப்படி கட்டுப்படி ஆகுது, விலைவாசி ஏறி இருக்கு. அப்ப நம்ம ஸ்மார்ட்டா என்ன பண்ணணும், we should learn something and jump, no problem. நிறைய வித்தை கத்துண்டு நம்ம போகலாம். சும்மா இதெல்லாம் அவன் கம்பெனிக்காரன் ஓட்டின்டே போவான். அவன் நீ ஒருத்தன் இன்னும் தம்பா இருந்தேன்னா நீ ஒண்ணு வச்சு அவன் வேலை பண்ணிட்டு அவன் பாட்டு ப்ராஃபிட் பண்ணிட்டே போவான். நம்மளும் கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருக்க பார்க்கணும். இது ஆன்மீகம் இல்லையே, கிடையாது, பௌதிக விஷயமா சொன்னேன். முக்குணங்களுக்கு ஏற்ப செயல். இப்ப செயல் எப்படி பண்றான், சத்துவகுணத்துக்காரன் எப்படி செயல் பண்றான், தமோ குணத்துக்காரன் எப்படி செயல் பண்றான், ரஜோகுணம். நியதம் சங்கரஹிதம் ராக द्वेषत कृतम अपल प्रेप्सुना कर्म यत्तत् सात्विक उच्यते यत्तत् सात्विकम उच्यते. அது சத்துவகுணத்துல இருக்கிறவன் அர்த்தம். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயலாகும். இது எல்லாத்துக்கும் பொருந்தும். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துட்டே வரும், எக்ஸ்பிளனேஷனே அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு கடமையா பண்றோம், அதனால ஒன்னும் எதிர்பார்ப்பு கிடையாது. ஒரு வெறுப்பு இல்லாம பண்றோம், எப்பவுமே சத்துவகுணத்துல இருக்கான்னு அர்த்தம்.
ஆனால் எத்து காமேப்சுனா கர்ம சா அகங்காரேண வா புனக கிரியத்தே பகுலாயாசம் தத்ராஜசம் உதாகிருதம். ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடன் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜோகுணத்தில் செயல் என்று கூறப்படுகிறது. பணம் சம்பாதிக்கணும், கரெக்ட். ஆனா இன்னும் எனக்கு பணம் வேணும். அதான் உனக்கு வேணுங்கிறது எல்லாம் போட்டு வச்சுட்டியே நீதான். இல்ல என் பையனுக்கு சேர்த்து வைக்கணும். அவன் தான் படிப்பு கொடுத்துட்ட இல்லையா, அவனோட சமத்தில் பழைக்க மாட்டான். இல்ல அவனுக்கு ஒரு கார் வாங்கணும், அவனுக்கு ஒரு வீடு வாங்கணும், அவனுக்கு ஒரு நிலம் வாங்கணும், அவனுக்கு அப்புறம் என்னது அவனோட மனைவிக்கும் வாங்கணும். அப்புறம் அவன் பையனுக்கு வேண்டாமா, என் பேரும் பேத்திக்கெல்லாம் வாங்க வேண்டாமா? இதேதான் ஆசை தீரவே தெரியாது. வீட்டுல பணத்தையே தான் சாப்பிட்ற போல இந்த ஒரு இது காட்டியிருக்கு. இஸ் நாட் சாட்டிஸ்ஃபைட் அட் ஆல். பணம் அது பணத்தை அட்ராக்ட் பண்ணுங்கிறப்பெல்லாம் அவன் போரும்னே எண்ணம் இல்லை. நான் இந்த டைம் நான் கொஞ்சம் பகவானுக்கு ஒதுக்கலாம். ஐ மேக்கிங் ப்ராஃபிட். ஒரு ரூபா கொடுத்தா 4 ரூபா கிடைக்கிறது. இன்னும் அந்த 4 ரூபா படும், இன்னும் 8 ரூபா கிடைக்கும். இந்த மாதிரியே எண்ணத்தையே இருக்கான் ஒருத்தன். அவன் ரஜோகுணம். பணம் பத்தம் செய்யுங்கிறப்பல பணத்தை கொண்டு பணத்தை நான் சம்பாதிக்கிறேன். வேஸ்டிங் டைம் பகவத்கீதாலாம் படிச்சு அப்படின்னு நினைக்கிறான். ரஜோகுணத்துல இருக்கான்னு அர்த்தம். என்னது தமோகுணத்துக்காரன். अनुबंधम क्षयम हिंसाम अनपेक्ष च पौरुषम मोहात आरभ्यते कर्म तत्तामसम उच्यते. எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோகுணத்தை செயலாக கருதப்படுகிறது. அப்படின்னு எதிர்கால பந்தம் தானே இதெல்லாம் இல்லையா? நம்ம பண்ற ஒவ்வொரு செயலும் gives opposite, equal and opposite reaction. அது நல்ல செயலா இருக்கட்டும், தீய செயலா இருக்கட்டும், இது அவனுக்கு கருத்தில் கொள்ளாமல் பண்ணினதே பண்ணுவோம். நூற்றால துவம்சம் பண்ணும், நூற்றால் அழியணும்னு சொல்லிட்டு சில காரியங்கள்லாம் பண்ணுவோம். துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து எனக்கு தான் தோணித்தனமா எனக்கு என்ன தோன்றதோ அந்த மாதிரி பண்ணி எல்லாம் பண்ணும்போது என்னது ஒரு மயக்க நிலையில இருக்கான். அவன் தமோ குணத்துல இருக்கான். இப்ப முகுணங்களுக்கு ஏற்ப செய்பவன். 3 விதமான செய்யும் ஆள் எப்படி? சத்துவகுணத்துக்காரன் எப்படி இருக்கான், ரஜகுணத்துக்காரன் எப்படி இருக்கான், தமகுணத்துக்காரன் எப்படி? இந்த ஸ்லோகம் இல்லையா, அதான் இங்க இருக்கு. முக்த சங்கோ அனஹம்பாதி திரித்யுத்சாக சமன்விதஹ சித்த சித்தையோர் நிர்விகாரக கர்த்தா சாத்விக உச்சத்தைன்னு சத்துவகுணத்துல இருக்கான். என்ன நினைக்கிறான்? எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகைய செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. சத்துவகுணத்தை எக்ஸ்பிளைனே பண்ண வேண்டாம், ஏன்னா நம்ம எல்லாரும் அதுலதான் இருக்கோம் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா that doesn't require any explanation. உற்சாகத்தோட இருக்கான், எஸ் நம்ம உற்சாகத்தோட தான் வரும், அட்டென்ட் பண்றோம். அப்புறம் இன்னும் எதிர்பார்க்கறது இல்லை, தினமும் படிக்கணும். எஸ் 18 days படிக்கணும். அப்புறம் அடுத்த மாசம் அப்ளை பண்ணிட்டேன். என்னது 18 days லெவல் 2 போறேன். எல்லாம் படிச்சுட்டே இருப்பேன். இதனால உனக்கு என்ன பயன்? நான் அதெல்லாம் எதிர்பார்க்கறது இல்லை. கடவுள் பார்த்து கொடுப்பார். அவர் என்ன கொடுக்குறாரோ நான் ஆனந்தத்துல இருக்கேன். அந்த மாதிரி என்றவன் தான் சத்துவகுணம். கடமையா என்னோட கடமை இதெல்லாம் படிக்கணும், என்னோட கடமை நான் பண்ணிட்டு இருக்கேன். இதனால எனக்கு எவ்வளவு புரிஞ்சது அது கேட்காதீங்க. ஏதோ போயிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் நல்லது போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி யாரு செய்கிறானோ அத்தகைய செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக செயல்படும். இதே ரஜகுணத்துல என்னது? ராகி கர்ம பல பிரேப்சுவோ லுப்தோஹிம் சாத்மகோ அசுச்சி. சுச்சினா சாத்விகமா இருக்குது, இது அசுச்சி. சர்வசோகான்வித கர்த்தா ராஜச கீர்த்திதஹ. எவன் ஒருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு 4 ரூபா போட்டேன், எனக்கு 8 ரூபா எடுக்கணும், அதுல பலன் அதுல போட்டு மண்டையை போட்டு உடைச்சு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு யாரையும் ஜெயிக்க கூடாது, நானே அந்த டீல் பேசி நான் தான் ஐ ஷுட் கிராப் தட் ஆப்பர்ச்சுனிட்டி. அந்த மாதிரி பேராசை கொண்டு எப்பொழுதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ துன்பமே வரும். ஏன்னா அவன் ரொம்ப ஆசை வளர்த்துக்கிறான், அது நடக்காமே போகும், அப்போ துன்பப்படுறான். இன்பம் எப்போ வந்துடுத்துனா ஆஹா ஹூஹூன்னு பாட்டி கொடுத்து அவ்வளவு இன்பம், கிடைக்கலன்னாக்கா ஒரே தூக்கு போட்டு செத்துட்டேன். இந்த மாதிரிதான் ஒரே எக்ஸ்ட்ரீம் அவங்கலாம். சோ பாதிக்கப்படுகிறான். அத்தகைய செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. நம்ம என்னதுல இருக்கோம், இப்படி இருக்கோம் இல்ல, நாம வேண்டாம் இது வேண்டாப்பா, நம்ம சத்துவகுணத்துக்கு மாறிடலாம் அப்படின்னு நமக்கு தோணும். இதெல்லாம் என்னத்துக்கு படிக்கிறோம்னா தெரியும் என் ஃப்ரெண்ட் அப்படிதான், அவன் அப்படிதான், அவன்கிட்ட சொல்றேன் நான். முன்னூற்றால திருத்தத்துக்கு நமக்கு பகவான் கொடுக்கவே இல்லை. சோ அவரே சொல்ல போற இப்ப வரப்போறது. சோ இதெல்லாம் முடிஞ்ச முகுணங்கள்லாம் முடிஞ்செல்லாம் அனுப்புறம் வரும். அப்ப நம்ம இப்போ நான் இப்படி இருக்கேன்னா நான் சத்துவகுணத்துக்கு மாறிடுறேன். அதுதான் சேஃப் நமக்கு மேல போறதுக்கு. இதெல்லாம் நமக்கு அனாலிசிஸ் தான். தமோ குணத்துல இப்படி இருக்காங்க. அயுக்த பிராகிருத ஸ்தப்த ஷட்டோ நைஷ்கிருதிகோ அலசக விஷாதி தீர்க்க சுத்ரி ச கர்த்தா தாமச உச்சத்தை. தமோ குணத்துல இருக்கிறவன் என்னது? எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்பொழுதும் ஈடுபட்டு, இப்படிதான் சாஸ்திரம் கொடுத்துருக்குன்னாக்க விரதம் இருக்கணும், ஏகாதசி விரதம் இல்ல, ஏகாதசி எடுக்கலாம், ஆனா திங்கக்கிழமை தான் இருந்துன்றது அதிகம் மட்டும் பண்ணும்.
அப்புறம் புதன்கிழமை அந்த ஒரு கடவுளுக்கு நான் இருக்கேன். ஓ சரி. வெள்ளிக்கிழமை தேவிக்கு இருக்கணும். ஓ சரி. சனிக்கிழமை பின்ன ஆஞ்சநேயருக்கு. ஆமா. ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் இருக்கலாம். நடுவில் ஏகாதசி வரும். அப்ப விரதமோ விரதம் தான், எல்லா நாளும் விரதம். ஆனா அதெல்லாம் சொல்லவே இல்லை பகவான்லாம். ஸ்கிரிப்சர்ல எந்த ஸ்கிரிப்சர்லயும் எழுதினது கிடையாது. ஏகாதசி விரதம் எஸ் சொல்லியிருக்கு. அது வந்து ஸ்கிரிப்சர்ஸ் எல்லா ஸ்கிரிப்சர்லயும் சொல்லியிருக்கு. அது என்ன நம்ம பார்த்திருக்கோம். இது ஸ்கிரிப்சரல் எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். எது ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, எப்படி இருக்கணும் அது பண்ணினா போறோம். இல்ல அவன் தாந்தோணித்தனமா இல்ல அப்படியும் இருக்கணும் இப்படின்னு நான் ரொம்ப பக்தி பண்றானா. அவனோட என்னன்னா நான் ரொம்ப பக்தி பண்றேன். அதெல்லாம் பக்தி அந்த மாதிரி கடவுள் கேட்கவே இல்லை. என்ன சொல்றாரோ அது மாதிரி பண்ண போறோம். சோ எவனோட சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் ஈடுபட்டு எப்போதும் ஈடுபட்டு பௌதிகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்பொழுதும் வருத்தம் தோய்ந்தவனாக, கிடைக்கலன்னா என்ன வருத்தம் தானே. ஆல்வேஸ் யூ வில் பி இன் டிப்ரெஸ்ட் மூடு தான். நான் அதை எதிர்பார்த்தேன் நடக்கல. அந்த மாதிரி ஒரு டிப்ரெஸ்டா இருக்கும். மற்றும் காலந்தாழ்த்துபவனாக இன்னைக்கு நாளைக்கு பண்றேன், நாளைக்குன்னா அது அப்புறம் பார்க்கலாம், இப்பெல்லாம் எனக்கு மூடு இல்லை, அந்த மாதிரி இருக்கிறோம். எல்லாம் இந்த இதுலதான் வருது, தமோ குணத்துல வருது. காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகைய செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. நம்ம எப்படி இருக்கோம்? ஆமாமா நானும் தமோ குணத்துல இருக்கேன், காலம் தாழ்த்துபவனா இருக்கேன்னா ஜம்ப் பண்ணுங்க, சத்துவகுணத்துக்கு வந்துடணும். இப்ப முக்குணங்களுக்கு ஏற்ப 3 வகையான நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ் எப்படி ஒர்க் பண்றது. ஒரு சத்துவகுணக்காரனுக்கு இன்டெலிஜென்ஸ் எப்படி, ரஜோகுணத்துல இருக்கிறவனுக்கு எப்படி, தமோ குணத்துல இருக்கிறவங்க எப்படி. சோ வி ஷுட் அந்த இதை வச்சுனே நம்ம வந்து ஜம்ப் பண்ணிடணும். பிரித்தாவி இது பிரித்தக் பிரவருத்திஞ்ச நிவருத்திஞ்ச காரியம் பயாபயே பந்தம் மோக்ஷம் செய்யா வித்தி வேதி புத்தி சா பார்த்த சாத்விகி. பிரதாவின் மைந்தனை செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவகுணத்தில் இருப்பதாகும். இந்த ஒரு இன்டெலிஜென்ஸ்க்கு பகவான் கொடுத்திருக்காரு இல்லையா, அதை எப்படி யூஸ் பண்ணணும், எது நல்லது எது கெட்டதுன்னு பாரபட்சம் தெரிஞ்சுன்னு எது நல்லதோ அதை எடுத்து நடக்கணும். எதுக்கு பயப்படணும், பகவான் இருக்காரு அப்ப பயப்பட வேண்டாம். எதுக்கு பயப்படக்கூடாது, அதுக்கு பயப்படுறான், எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயப்படணும். அந்த மாதிரி இல்லாம எதுக்கு வந்து செய்யக்கூடாது, எது செய்யணும், இதெல்லாம் இப்ப ஸ்கிரிப்சர் படிச்சதான் வரும். அப்ப அந்த அறிவை நம்ம எல்லாருக்கும் அறிவை கொடுத்திருக்காரு பகவான். ஆனா மந்தமா வச்சுட்டோம்னா அது மந்த புத்தியாடும். நல்லா புத்தி கூர்மையாக்கணும்னா இதெல்லாம் பண்ணும்போது ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கும்போது தெரிஞ்சிடும். சோ அந்த மாதிரி நம்ம வந்து மூளை யூஸ் பண்ணோம்னா சத்துவ குணத்துல இருக்கும்னு அர்த்தம். ரஜகுணத்துக்காரன் எப்படி பண்ணுவோம், ஏயா தர்மம் அதர்மம் ச காரியம் ஏவச்ச அயதாவத் பிரஜானாதி புத்தி சா பார்த்த ராஜசி. பிருத்தாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கிறது. மனசு சொல்லும், புத்தி வேறனோ சொல்லும், ஏதோ ஒண்ணு ஜெயிச்சுன்னு பண்ணிட்டே இருப்போம். ஆனா அது சொல்லப்படலையே, அதெல்லாம் இருக்கட்டும், நான் எனக்கு இதுதான் பிடிச்சதுன்னு பண்ணிட்டு இருப்போம். ரஜோகுணம் ஏன்னா அதுல என்ன பணம் நான் உயரணும், நான் அந்த ஃபேக்டர் இருக்கும். தமோ குணத்துக்காரன் டோட்டலி ஆப்போசிட். அதர்மம் தர்மம் இதியா மன்யதே, அதர்மம் தர்மம் இதியா மன்யதே தமசாவிருதா சர்வார்த்தான் விபரீதாம்ச புத்தி சா பார்த்த தாமசி. அந்த மாதிரி புத்தி யாரோடு, தமோ குணத்துல இருக்கிறவனோடு இருக்கும். என்னது, அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்பொழுதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோ குணத்தில் இருப்பதாகும். கோயில்ல வந்து இப்ப ஃபண்டு கேட்கறாங்க, கோயில் கட்டுறாங்க, ஏதோ காலேஜ் நம்ம கோயிலுக்கு எல்லாம் கட்டியாச்சு, கோயிலுக்கு எல்லாம் ஃபண்டு கேட்க மாட்டாங்க. காலேஜ் பிரபுவே என்னண்டி பிரபுஜே சொல்வார், இவ்வளவு பெரிய கோயில் எப்படி எழுப்பினேன்னு எனக்கே அதிசயமா இருக்கு. எவ்வளவு மக்கள் படிக்கிறாங்க, எல்லாம் உங்க தயவாலதான் இந்த கோயிலே எழுப்பப்பட்டது. ஏன்னா அவரோட பேர்லயே சொத்து எழுதி வச்சிருக்காரு கோயில. ஒண்ணும் கிடையாது, நம்ம போலாம். நம்மள மாதிரி நிறைய பக்தர்கள் போறார், அவளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு இது கிடைக்குதுன்னா நமக்கு எவ்வளவு பங்கு அதோட இது கிடைக்கும். யாரெல்லாம் அந்த கோயில் ஃபண்டுக்கு ஒரு 100 ரூபாய் போட்டவனுக்கு கூடி அதோட அவ்வளவு ஒரு பெர்சன்டேஜ் அவனுக்கு வந்து ஒரு நல்ல இது கிடைக்கும். அவனுக்கு மாத்திரம் இல்ல, அவனோட சந்ததியர்கள் எல்லாருக்கும் அந்த புண்ணியம் போய் சேரும். சோ இந்த கோயில் எழுப்பினதுக்கு எல்லா பக்தர்கள் தான் காரணம். அது எப்படி ஆன்லைன் இங்க வந்து படிச்சவங்க கூட இல்ல, எல்லாம் ஆன்லைன் படிச்சு எல்லாம் ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, எல்லாரும் படிக்க. எனக்கு யாருன்னே தெரியாது, அவங்க எழுப்பின கோயில் தான் அவ்வளவு நிகழ்ந்து போறார். இப்ப என்னது காலேஜே கட்டுறாரு. யாருக்கு அங்க வந்து படிக்கணுமோ படிப்பு ஃப்ரீ. என்னது ஆன்மீக படிப்பு தான் ஃப்ரீ, சாப்பாடு ஃப்ரீ, ஸ்டே ஃப்ரீ, கோர்ஸ் ஃபீஸ் கிடையாது, எல்லாம் ஃப்ரீ தான். அங்க வந்து வாங்க உட்கார்ந்து படிங்க. ஆன்லைன்ல ஆஃப்லைனாவே உட்கார்ந்து படிக்கலாம். அங்கே கோயில் அட்மாஸ்பியர்ல கோயில பிராக்டிக்கலா நம்ம பார்க்கலாம், எப்படி எல்லாம் வழிபாடு பண்றாங்க, எப்படி எல்லாம் பக்தி பண்றாங்கன்னு. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நான் வந்து ஒரு காலேஜிங் கட்டுறேன்னா என்னது, உங்க தயவாலதான் கட்டுறேன். அந்த மாதிரி பண்ணி உங்களுக்கு வேண்டி நான் ஒரு காலேஜிங் பண்றேன், அதோட படிப்பை நாங்களாம் சொல்லி கொடுக்குறோம், ஃப்ரீ தான் படிப்பு, எல்லாமே ஃப்ரீ தான். இப்போ அந்த மாதிரி இப்ப கட்டிட்டு இருக்காங்க, அது இப்போ பில்டிங் ஃபண்டுக்கு அப்படின்னு. என்னன்னா ஆனா எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு தெரியாது.
இது பண்ணக்கூடாதுன்னு அது பண்ணணும்னு நினைச்சுப்போம். இல்ல எனக்கு இதுதான் பிடிக்கும் அந்த மாதிரி. சோ தர்மத்தை அதர்மம். கோயில் கட்டணும் என்னத்துக்கு, மனிதர்கள் ஏழையா இருக்கான் அவங்களுக்கு தான் நம்ம கொடுக்கணும்னு கொடுக்கலாமே. டெய்லி போய் கூட உன் பர்த்டே அன்னைக்கு மாத்திரம் கொடுத்தா 365 நாள்ல ஒருக்கா தான் உன்னோட பர்த்டே வரும். அன்னைக்கு மாத்திரம் சாப்பாடு கொடுத்தா போருமா? அடுத்த நாளைக்கு அவங்க சாப்பிட வேண்டாமா? சாப்பாடு நம்ம தான் ஒரு நாளைக்கு 4 டைம் போட்டுக்கிறோமே, அந்த ஏழைகளுக்கு வேண்டாமா? ஓகே, ஒரு நாளைக்கு ஒரு டைம் நீ கொடுத்துட்ட, அப்புறம் நாளைக்கு வேற யாரோட பர்த்டேயோ அவன் வந்து கொடுத்தாதான் உண்டு. இல்ல நான் வந்து ஏழைகளுக்கு எல்லாம் கொடுத்தேன், வருஷத்துக்கு ஒருக்கா கொடுத்தா போல அவங்க எல்லாம் பழைச்சு உயிரோட இருப்பாங்கன்னு நினைக்க முடியுமா? ஒன்னும் கிடையாது, வேஸ்ட். கொடுக்க கூடாதுன்னு கிடையாது. ஏன் ஐம் சேயிங் யூ ஷுட் கிவ். ஆனா என்ன, பகவானுக்கு கொடுக்காம அதுக்கு கொடுத்தேன். சில பேர் ரொம்ப பெருமை, இப்பெல்லாம் அது ஒரு புதிய ஃபேஷன் எடுத்து ஓல்டேஜ் ஹோம் போகணும் அங்க கொடுத்தோம். ஃபர்ஸ்ட் ஓல்டேஜ் ஹோம்ல தள்ளுறதே நம்ம தானே இல்லையா? அந்த மாதிரி அதெல்லாம் ஒரு தழைச்சு நிக்கிறதுன்னு நம்மள மாதிரி மனிதர்கள் அம்மா அப்பா எல்லாம் பாத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தள்ளுறாங்க. அதனால அந்த ஓல்டேஜ் ஹோம் பொழைச்சு போகுது. அதில் நீங்க வந்துட்டு தானத்தை கொடுத்தோமா? எவ்வளவு நாளைக்கு போயிட்டு தானம் கொடுப்பீங்க? ஒரு நாள், இல்ல ஆனிவர்சரிக்கு 2வது நாள், பசங்களோட ஒரு பர்த்டேக்கு ஓகே, மொத்தம் 10 நாள் கொடுத்து போவோமா? 10 நாளைக்கு கொடுத்துருப்போமா? பாக்கி உள்ள நாளைக்கு அவங்க பழைக்க வேண்டாமா? எப்படி பண்ணுவாங்க? சோ நம்ம என்ன பண்ணலாம், பகவானுக்கு கொடுக்கலாம். கொடுத்து விட்டு வேண்டிக்கலாம். அவங்களுக்கு வேண்டி போறோம், அவங்களை எல்லாம் கஷ்டப்படுத்தாதீங்கப்பா, போறோம், அவங்க நிறைய அனுபவிச்சுட்டாங்க, அவங்க முக்தி கொடுங்க, அவங்களுக்கு வந்து நம்ம பிரேயர் கூட்டு பிரார்த்தனை எல்லாம் பலிக்கும். சோ அந்த மாதிரி நினைக்கணுமே தவிர, அறியாமைத்தனத்துல என்ன பண்றாங்க, இருளின் மயக்கத்தில் தர்மத்தை அதர்மமாகவும் இந்த அதர்மத்தை தர்மம். கோயில்களும் கொடுக்க மாட்டாங்க. கோயில்ல எதுக்கு? கோயில் கட்டிட்டு என்ன வேணும்? கோயில் எல்லாம் யாரோ கொடுப்பாங்களா? நான் போயிட்டு ஏழைகளுக்கு நான் அப்படியே கொடுப்பேன். அதோட மிருகா ஸ்டோரி எல்லாம் வரும் பாகவதத்துல, எல்லாருக்கும் எல்லா ஸ்டோரியிலும் தெரியும் அதனால என்ன இஃபெக்ட் கிடைச்சதுன்னு. அப்போ அந்த மாதிரி அறிந்து எப்பொழுதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோ குணத்தில் இருப்பதாக. நிறைய அதை பேசலாம். முக்குணங்களுக்கு ஏற்ப 3 வகையான உறுதி ப்ராமிஸ் பண்றேன். அது ப்ராமிஸ் பண்றானே அவன் எவ்வளவு 3 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ப்ராமிசஸ் இருக்கும். திருத்தியா யயாதாரயத்தே மனப்பிராணேந்திரிய கிரியா யோகே நாவ்யபிச்சாரண்யா திருத்தீசா பார்த்த சாத்விகி பிரதவின் மைந்தனை உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். நல்லா யோகா பண்றான், அதுல நல்லா தேர்ச்சி பெறான், மனதையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறான், வாழ்வும் அது போல எல்லாம் அவன் வந்து ப்ராப்பரா இருக்கான். சோ அவன் வந்து சத்துவகுணம். இதே வந்து ரஜகுணத்துல இருக்கான், யயா துதர்ம காமார்த்தான் திருத்தியா தாரயத்தே அர்ஜுன பிரசங்கேன பலாகாங்ஷி திருத்தீசா பார்த்த ராஜசி. எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ, இதனால எனக்கு என்னென்ன லாபம், இதனால எனக்கு பொருள் லாபம் இருக்கா, அறம் லாபம் இருக்கா, ஒரு வந்து அப்புறம் எனக்கு இன்பம், இதனால எனக்கு ஒரு இன்பம், ஒருத்தன் தானம் கொடுக்குறேன், ஐ எம் ஃபீலிங் நைஸ், அவன் பாவம் ஏழை என்னை வந்து ஒரு ஸ்கூலுக்கு ஒன்று போட்டான், எனக்கு ஐ எம் ஃபீலிங் வெரி நைஸ், ஏன்னா நான் கொடுத்தேன், என் கை ஓங்கி இருந்தது, அவன் கீழே கை இருந்தது, நான் கொடுத்தேன். இந்த மாதிரி ஒரு என்னது ஒரு எண்ணத்தை வந்து கொடுக்குறானே அவங்க எல்லாம் வந்து அந்த மாதிரி வர்த்தக மன உறுதி ரஜோ குணத்தை சார்ந்தது. அப்புறம் என்னது, முட்டாள்கள். யயா ஸ்வப்னம் பயம் சோகம் விஷாதம் மதம் ஏவச்ச ந விமுஞ்சதி துர்மேதா திருத்தீசா பார்த்த தாமசி பிரதாவின் மைந்தனை. கனவு பகல் கனவுதான், எல்லாரும் ராத்திரி வேணாதான் இவன் பகல் கனவுலயே அப்படி பெரிய கோட்டை கட்டினேன், அதை கட்டினேன், நான் ஐம் வெரி ஹாப்பி. செயல் என்னது ஒண்ணும் இல்ல, செயல் எல்லாம் வேண்டாம், ஐம் வெரி ஹாப்பி இன் மை ட்ரீம், அந்த மாதிரி இருப்போம். அப்புறம் பயம், இதுக்கு அடுத்தாலும் ஏதோ ஒன்று ஸ்டார்ட் பண்ண இல்ல வேண்டாம், என்னால முடியாதுப்பா, அந்த மாதிரி நினைக்கிறான், ஒன்னும் பண்ண மாட்டான், உட்கார்ந்து இருப்பான். உடம்பு கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத, இதெல்லாம் தாண்டி நம்ம முயற்சி எடுக்கணும், வரலாம் அப்படின்னா இல்லை, ஐ எம் கம்ஃபர்டபுள், நான் அதை ஏத்திங் பண்ணி உட்கார்ந்துருப்பேன். மந்த புத்தி, அதான் மந்த புத்தியா இருக்கிறோமா, அந்த மாதிரி அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாக. ஸோ வி ஷுட் திங்க். நானும் எத்தனையோ விஷயத்துல அப்படி மன கற்பனையிலேயே இருக்கேன், ஆனா வரமாட்டேங்கிற, வெளியிலேயே வரமாட்டேங்குது. ஸ்லோகம் படிக்கணும்னு ஆசைதான், ஆனா வரமாட்டேங்குது. அப்படிலாம் இல்லாம வெளியில வரணும். எல்லாம் இருந்ததுன்னா என்னது, தமோ குணத்துல தமோ குணத்துல உட்காத்திட்டே இருக்கும் நம்மள. கம் அவுட் போல்ட்லி. முக்குணங்களுக்கு ஏற்ப 3 வகையான மகிழ்ச்சி. பொறுமா இன்னும் எதாவது மகிழ்ச்சி எப்படி அடையறான், சத்துவகுணத்துக்காரன் எப்படி மகிழ்ச்சி அடையறான், ரஜோகுணத்துக்காரன் தமோ குணத்துக்காரன் மகிழ்ச்சி எப்படி இருக்கும். எத்தத் அக்ரே விஷம் இவ பரிணாமே அமிர்தோபவம் தத் சுகம் சாத்விகம் புரோக்தம் ஆத்ம புத்தி பிரசாதஜம். ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும், காலையில எந்திர சொல்றீங்க என்ன ஈஸியா என்ன, உங்களுக்கு வயசா எடுத்து மாதாஜி, 60 வயசுக்கு தாண்டினவங்களுக்கு எல்லாம் தூக்கம் கம்மியா, நாங்களாம் 30s and 40s இருக்கோம், நல்ல தூக்கம் வருது, நீங்க எங்களை போயிட்டு காலையில எந்திரினாக்கா எங்களெல்லாம் முடியாது, நாங்க சண்டே தான் எந்திருப்போம், தாராளமா சண்டே மாத்திரம் எந்திருங்க. அந்த ஆனந்தத்தை அனுபவித்து நீங்க மண்டேல இருந்து வர ஆரம்பிச்சதுன்னா நீங்க எல்லாம் சத்துவ குணத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம்.
சோ ஆரம்பத்தில் விஷத்தை போல இருக்கும். காலையில எந்திரிக்கிறது கஷ்டம், ஜபம் பண்றது அப்ப 15 நிமிஷம் எடுக்கிறது என்ன, அது ஸ்பீடு வந்து எடுத்தனாக்கா 8 நிமிஷம் 10 நிமிஷம் அப்படியே போயிடும். அப்புறம் நமக்கே ஒரு ஆனந்தம் என்னால நல்லா சொல்ல முடியறது அப்படின்னு ஒரு ஆனந்தம் வரும். அதுக்கு முயற்சி முதல்ல எடுத்துதான் ஆகணும் இல்லையா. ஆரம்பத்தில் விஷத்தை போன்றிருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதற்மான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த மாதிரி இருக்கிறவங்க முயற்சி எடுக்கிறான். முதல்ல போயிட்டு ஒரு ஜாகிங் பண்றான், இல்ல ஒரு என்ன இதுக்கு போறான், ஒரு சம் காம்படிஷன், கஷ்டமா தான் இருக்கும். மசில்ஸ் எல்லாம் வலிக்கும். சடன்லி ஒரு நாளைக்கு எல்லாம் மசில் எல்லாம் போட்டு இதெல்லாம் போடணும், வலிக்கதான் செய்யும். அப்புறம் பழகிடும். அப்புறம் அதுல ஒரு ஆனந்தத்தை கண்டு அவங்க எல்லாம் பண்ணுவான். அதேதான். அப்புறம் என்னது, ரஜோகுணம். விஷய இந்திரிய சம்யோகா எத்தத் அக்ரே அமிர்தோபவம் பரிணாமே விஷம் இவ தத் சுகம் ராஜசம்ஸ்மிருதம். எந்த சுகம் புலன்களும் உலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ சுகம். இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப சுகமா இருக்கு, சோஃபா சுகம், டிவி நல்லா பார்த்தா சுகம், இதெல்லாம் எது வந்து புலன்கள் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ. ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் என்னது, அதே சீரியல் தான் பார்த்தோம். என்ன யூஸ், 2 வருஷமா அந்த சீரியல் பாக்குறேன், எனக்கு என்ன பிரயோஜனம், ஒண்ணும் இல்ல, டைம் வேஸ்ட் தான். அந்த இன்டர்நெட் காரன் யாருக்கு, இந்த கேபிள் காரன் பணம் கொடுத்ததுதான் மிச்சம். நான் ஒன்னும் ஒரு லைஃப்ல ஒன்னும் அச்சீவ் பண்ணல. அதே பாத்துங்க, அவங்க ஆக்ட் பண்றவங்க பண்ணிட்டே இருக்காங்க, பணம் சம்பாதிச்சுட்டே இருக்காங்க. அட்வர்டைஸ்மெண்ட் காரங்கன்னா அவனும் சம்பாதிக்கிறான். நம்ம முட்டாள் மாதிரி அந்த டிஆர்பி ரேட்டிங் இன்க்ரீஸ் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு நம்ம உட்காந்துக்கோம். இதனால நமக்கு என்ன பயன், ஒண்ணும் இல்ல. ஐம் ஜஸ்ட் வேஸ்டிங் மை டைம். இது வந்து ரஜகுணத்துக்காரங்க இந்த மாதிரிதான் இருப்பான். எல்லாம் ஒரு அமிர்தம், இதெல்லாம் ஒரு ஆனந்தம் நினைக்கிறான். ஆனா என்னது, அமிர்தம் போல தோன்றினாலும் இறுதியில் என்னது, விஷமாகிவிடும். இதனால் ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. விஷம்னா என்னது, நோ யூஸ். அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகிறது. நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம், எவ்வளவு we are wasting time. அப்ப நம்ம வந்து இன்டெலிஜென்ஸ் அப்படி மாதிரி ஒரு அலசி எடுத்து ஒரு குலுக்கி என்ன பண்ணிட்டு இருக்கோம் நம்ம அப்படின்னு இதை வந்து should shake ourselves and find out. அப்புறம் இது தமோகுணம். यत्अग्रेचानुबन्धे च सुखं मोहनम् आत्मनः निद्रा आलस्य प्रमादोत्तम तत्तामसம் உதாகிருதம். நித்ரா இப்ப பார்த்தாலும் தூக்கம், இப்ப பார்த்தாலும் ஆலசியன என்னது, சோம்பேறித்தனம். பிரமாதோத்தம் எல்லாம் ஒரு பைத்தியக்காரத்தனமா வேலை செய்யறது. எப்ப குளிக்கணும் குளிக்க மாட்டான், ஏதோ டைம்ல குளிப்போம், ஏதோ டைம்ல சாப்பிடுவோம். அந்த மாதிரி தன்னுணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இப்ப we should analyze நம்ம எந்த குணத்துல இருப்போம் அப்படின்னு. இப்ப முகுணங்களுக்கு ஏற்ப 4 வகையாக சுபாவங்கள், சுபாவஜம், அவங்க சுபாவம் எப்படி இருக்கும் அப்படின்னு. க்ஷமோ தமஸ்தப சௌச்சம் சாந்திராஜமம் ஏவச்ச ஞானம் விஜயானம் ஆஸ்திக்யம் பிரம்ம கர்ம ஸ்வபாவஜம் அமைதி கட்டுப்பாடு தவம் தூய்மை சகிப்புத்தன்மை நேர்மை அறிவு பகுத்தறிவு ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகிறார். பிராமணனா பூனல் போட்ட பிராமணன் நினைக்கவே கூடாது. இதெல்லாம் இருக்கா, அவன் வந்து செருப்பு தொழிலாளி, இத வந்து மண்ணு குழவன், அவன் பிராமணன் தான். ஏன்னா அவன்கிட்ட இதெல்லாம் இருக்கு, அவன் இது இருக்கு, சுய கட்டுப்பாடு இருக்கு, தவம் இருக்கு. அவன்கிட்ட உள்ளே பூனல் தான் இல்லை, ஆனா அவன்கிட்ட இந்த குவாலிட்டிஸ்னா அவன் தான் ஒரு பிராமணன். குவாலிட்டி ஆஃப் த நேச்சர், சுபாவம் அவனோட எப்படி இருக்கோ அவனை வந்து பிராமணன் சொல்லலாம். அடுத்தது சௌரியம் தேஜோ திருத்தித்தாட்சியம் யுத்தேச்ச சாப்பிய லாபலம் சாப்பிய பலாயனம் தானம் ஈஸ்வர பாவச்ச க்ஷாத்திரம் கர்ம ஸ்வபாவஜம் சூரத்தனம். அது ஸ்கூல்ல இருந்து பார்க்கலாம், நல்ல வீரத்தனமா மானிட்டர், எப்போ அவன் தான் மானிட்டரா இருப்பான். நல்ல ஒரு இது டேரிங் டேஷிங், அந்த மாதிரி சூரத்தனம் வலிமை மன உறுதி வளமை போரில் தைரியம் கொடை ஆளும் தன்மை ஆகியவை க்ஷத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். அவன் எந்த வீட்டுல பிறந்திருந்தாலும் சரி, இந்த ஒரு டேரிங்னஸ் இந்த ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி எல்லாம் இருக்குன்னா அவன் வந்து க்ஷத்திரியன். கிருஷி கோரக்ஷ வாணிஜ்யம் வைஷ்ய கர்ம ஸ்வபாவஜம் இது வந்து வைஷ்யத்தோட இது என்னது, கிருஷினா ஃபார்மிங். கோனா பசு பராமரிக்கிறது. கோரக்ஷ வாணிஜ்யம்னா பிசினஸ், அந்த மாதிரி பிசினஸ் பண்றானோ அவன் வந்து வைஷ்யன். அவனோட சுபாவம், அந்த வைஷ்யனோட சுபாவம் அப்படி. பரிச்சரியாத்மகம் கர்ம சூத்ரஸ்யாபி ஸ்வபாவஜம். உன்னொருத்தால் குழைக்கிறது பரிச்சரியாத்மகம்னா he will serve others. அவனுக்கு சில பேருக்கு அந்த சர்விங் மென்டாலிட்டி எப்போ இருக்கும், யாரானாலும் சரி நான் எல்லாம் பண்றேன் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு. அவன் எல்லாம் வந்து யாரு, சூத்ரன். விவசாயம் பசுக்களை பராமரித்தல் வியாபாரம் ஆகியவை வைஷ்யர்களின் இயற்கையான செயல்கள். உழைப்பாளிகளான சூத்ரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாக. இப்ப நம்ம அப்படி பார்த்தா எல்லாரும் சூத்ரர்கள். ஆனா நம்மள சூத்ரா சொன்ன மாத்திரம் கோவம் வந்துடும். சூத்ரன்னா நாரி பிடித்து அந்த மாதிரி கிடையாது. நம்ம எல்லாம் ஒருத்தருக்கு கீழே வேலை பண்றோம். என்ன பெரிய இன்டெலிஜென்ட் பெரிய இன்ஜினியர் ஆனாலும் சரி, பெரிய படிச்சாலும் என்னது, ஒருத்தங்க கீழே போயிட்டு வேலை பண்றதுக்கு தான் நம்ம வந்து விருப்பப்படுறோம். இப்ப நம்ம எல்லாம் சுபாவம் என்னது, நம்மளோட மோஸ்ட்லி எல்லாம் சூத்ரா கேட்டகரி தான். அதுல இருந்தா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து இது இந்த குணத்துக்கு வரணும், இந்த குணத்துக்கு வரணும், அந்த மாதிரி.
அப்புறம் ஸ்வே கர்மண்யபிரதः சம்சித்திம் லபதே நரஹ சர்வ கர்ம நிரத சித்திம் யதா விந்ததி தஸ்ருணு. இப்ப இன்னும் புதுசா சொல்ல போறார். என்னது? ஒவ்வொரு மனிதனும் அவனது பணியின் குணங்களை பின்பற்றுவதன் மூலம் முழுமை பெற முடியும். இப்பொழுது இதை எப்படி செய்ய முடியும் என்பதை என்னிடம் கேளுங்கள். இப்ப எப்படி அவங்க என்ன விதிச்சிருக்கோ அவங்களோட தன்மைக்கேற்ப சுபாவம், அவங்களோட என்ன சுபாவமோ அது போல பணி அவங்களுடைய வேலை செய்யணும். இது இப்ப நான் என்ன சொல்றேன் அதை கேளுங்க அப்படின்னு. யத பிரவருத்தி பூதானாம் ஏன சர்வம் இதம் ததம் ஸ்வகர்மணாத்தம் அப்பியர்ச்சிய சித்திம் விந்ததி மாணவக. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றுகின்றனரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ, யாரு? கடவுள் தானே இல்லையா? எல்லாரும் தான், நம்ம எல்லாரும் அவர்கிட்ட இருந்து வந்தவங்க தான். உயிர்வாழிகள் எல்லாரும் அவர்கிட்ட இருந்து தோன்றியவர்கள். யார் எல்லா இடங்களிலும் பரவி இருக்காரு? கடவுள் தான். இது இஸ் தேர் ஆம்னிபோட்டன்ட் பிரசன்ஸ் அப்படி சொல்றோமே, அந்த மாதிரி. அந்த இறைவனை தனக்கு சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு, தன்னோட கடமை ஃபர்ஸ்ட், என்னோட கடமை என்ன? அவருக்கு வழிபடணும். அவர் தண்ணி கொடுத்திருக்காரு, ஒண்ணும் இல்ல, சுவாசம் விடுறோமே, காற்று சிலிண்டர் மாத்தி, அது ஒரு காலம் வரும். இனிமே பியோர், இப்ப எல்லாம் தண்ணி பியோர் இல்லைன்னு சொல்லிட்டு பாட்டில் வைக்கிறாங்க. அடுத்தது காற்றெல்லாம் அசுத்தம், எல்லாரும் அவங்க சிலிண்டர் மாட்டிக்குங்க அப்படின்னா இனிமே அடுத்த அந்த மாதிரி காலம் இன்னொரு 50-100 daysல வந்தாலும் வரலாம். ஒரு பியோர் இல்லை, ரொம்ப கலப்படம்ப்பா இது, நான் தும்மறேன், அதனாலதான் அடிக்கடி எனக்கு ஜுரம் வருது, தும்மல் வருது, அதனால ஏதோ புது காய்ச்சல் எல்லாம் பேர்லாம் எடுப்பாங்க. அப்புறம் என்னது? பியோர் காற்று தான் சுவாசிக்கணும். எல்லாரும் மாட்டின் ஆக்சிஜன் மாட்டின் போங்கன்னு அந்த காலம் வந்தாலும். சோ இந்த மாதிரி சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு, இல்ல என்ன சொன்னி, யார் எல்லா இடங்களிலும் பரவி உள்ளாரோ பகவான், அந்த இறைவனை தனது சொந்த கடமை, என்னுடைய முதல் கடமை அவருக்கு நன்றி சொல்றது. என்ன இவ்வளவு அழகா ஒரு நேச்சர் படைத்திருக்காரு, அதெல்லாம் நம்ம யூஸ் பண்றோம். அவருக்கு அப்புறம் நன்றி சொல்ல வேண்டாம்? அதுதான் நம்ம முட்டாள். அந்த மாதிரி வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். அவருக்கு அதுதான் என்னுடைய முதல் கடமை. அப்படி சத்துவகுணத்துல இருக்கிறோம், சத்துவகுணத்துல இருக்கிறோம் நினைப்போம். ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணः பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வபாவநியதம் கர்ம குர்வன்னாப்னோதி கில்பிஷம். மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட, அவன் ஐடி கம்பெனி இருக்கான், நானும் போறேன், உனக்கு ஐடி பத்தி தெரியவே தெரியாது, யூ ஆர் நாட் பார்ன் ஃபார் ஐடி. அவன் அதுல இருக்கான் அப்படின்னா சரி, அந்த ஐடில எவ்வளவு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கு. ஒரு லேப்டாப் கொடுப்பனா இருக்கும், நல்ல ஒரு இப்படி போனா இருக்கும். அந்த லேப்டாப் கொடுத்தனா என்ன அர்த்தம்? உன்னை வேலைக்கு வாங்கியாச்சுன்னு அர்த்தம். ஒரு மொபைலும் கொடுத்துருவோம், வேலைக்கு வாங்கியாச்சு, உனக்கு 24 மணிக்கும் அவன் கால் எப்ப வேணா, அவனுடைய இது வரும், பிசினஸ் இது என்னது மீட்டிங் ஒரு வைப்போம், அவனோட தூக்கம் போச்சு, ஃபேமிலி டைம் போச்சு, அவனுக்கே உழைக்கணும். ஏன்னா அவன் தான் லேப்டாப் கொடுத்துட்டானே. அப்புறம் என்ன, அதை கேர்ஃபுல்லா வச்சுக்கணும். அது வேற கட்டுப்படுத்தினா அவன் நம்ம செலவுல அதை ரிப்பேர் பண்ணணும். அவனோட பொருளை நம்ம வச்சுட்டு வேலை எப்ப வேணா கூப்பிடுவோம், வேலை பண்ணணும். அப்ப இன்னொருத்த அவன் நல்ல ஐடில இருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான்னா அவன் வேலைக்கு போயிட்டான். அதனாலதான் அவன் எல்லாத்துக்கும் எஸ் சொல்லிட்டு அவன் பண்ணவும் வேண்டியிருக்கு. நம்ம அப்படி இல்லை, ஏதோ டீச்சிங் ஜாப்ல இருக்கும், சம்பளம் கம்மி தான், ஆனா ஏதோ போனோமா, பசங்க கூட பேசினோமா, ஆனந்தமா இருந்ததா. டீச்சிங் இஸ் சோ வெரி நைஸ். அது பசங்களுக்கு டீச்சரா இருக்கும், ரொம்ப ஆனந்தமா இருக்கும். நமக்கு இன்னும் அதை பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொண்டு வருவோம். வீட்டுக்கு வரும்போது ஐம் ஃபீலிங் சோ நைஸ் அப்படின்னு தோணும். சோ அந்த நமக்கு சுபாவத்துக்கு ஏற்பதான் நம்ம ஒரு வேலை பண்ணுமே தவிர, அவனை பார்த்து அவனோட வேலையை நான் ட்ரை பண்றேன் அப்படின்னா அதெல்லாம் நான் முயற்சி பண்ணக்கூடாதுன்னு. இப்ப இங்கே என்ன கொடுத்திருக்காரு? ஃபர்ஸ்ட் ஹூ கிளைம்ஸ் அ ட்ரீ வின்ஸ். யாரு முதல்ல ட்ரீ மேல ஏறுறாங்களோ அவங்க வின். கான்டெஸ்டன்ஸ் யாரு? ஒரு காக்கா, குரங்கு, ஒரு பெங்குவின், ஒரு யானை, ஃபிஷ், ஒரு டால்பின், ஒரு நாய். நமக்கே தெரியும் யார் ஃபர்ஸ்ட் போகும், ஒரு காக்கா தான் போகும். ஃபிஷ் வெளியில இறங்க முடியுமா? பார்ட்டிசிபேட்டே பண்ணக்கூடாது. ஏன்னா அதோட தன்மை வேற. யானை பண்ண முடியுமா? வேணா இல்ல அழகா தூக்கு அப்படின்னா அது பண்ணலாம். அது அந்த காம்படிஷன்ல போவே கூடாது. நான் இல்ல என்னோட ஃப்ரெண்டு காக்கா போனா நானும் பண்றேன், என்ன பண்ண போகும், இதுதான் வேஸ்ட். சோ வி ஷுட் நாட் காப்பி அதர்ஸ். அதெல்லாம் போட்டிருக்கு. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும், ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுக்குறேன், டீச்சிங் ஜாப், எனக்குலாம் பெரிய ஞானம் இல்லை, ஆனா படிக்கிறேன், திரும்பி நான் புக்ஸ் எல்லாம் படிக்கிறேன், நாலேஜ் வருது, சொல்லி கொடுக்குறேன். அந்த மாதிரி என்னுடைய சொந்த கடமையில நான் ஒரு மாதிரி சுமாரா தான் இருக்கேன், இருந்தாலும் பரவாயில்லைங்கிற. முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றுமே பாதிக்கப்படுவதில்லை. இதனால நீ என்னது, ஒரு பாவம் இழைக்காத மனிதனாகி விடுவாய் அப்படின்னா. அப்போ என்ன அர்த்தம்? நம்ம சொந்த கடமையை பண்றது. சுயக்கட்டு அசக்த புத்தி சர்வத்திர ஜிதாத்மா விகசத்பிருஹ நைஷ்கர்மிய சித்திம் பரமாம் சந்நியாசேனாதி கச்சதி. சுயக்கட்டுப்பாட்டுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்தால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். யாரு? சுய கட்டுப்பாடு,
எல்லாம் காலையில எழுந்துக்கணும். என்னண்டாச்சு, பகவானை மனதில நினைத்து ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, அதையே சொல்லிட்டு இருக்கான். மனசு எங்க இருக்கு, அப்படியே பகவானையே நினைத்து பகவானோட அதரம் வதனம் அதெல்லாம் இருக்கு. அந்த பாட்டெல்லாம் நினைவு வரணும். பீதாம்பரம் நினைவு வரணும், அவர் நிக்கிற அழகு நினைவு வரணும், ஒரு மயில்பீரி அந்த மயில் இருந்து இறகு அதெல்லாம் நினைவு வரணும், அப்புறம் வேற புல்லாங்குழல் நினைவு வரணும். இப்படி பகவானை நினைத்து அவன் வந்து எந்த நேரம் ஜபா பண்ணிட்டு இருந்தாக்கா சுய கட்டுப்பாட்டுடைய பற்றற்று, வேற ஒண்ணும் பற்று கிடையாது அவனுக்கு, பகவான் ஒரே பற்றுதான். மற்றும் எல்லா பௌதிக சுகங்களையும் விட்டு, காலையில தூக்கம் வருந்திருக்கும், வேண்டாம் வேண்டாம் அந்த சுகம்லாம் வேண்டாம், பசிக்கிறது இல்ல ஜபம் பண்ணிட்டு அப்புறம் பார்க்கலாம், கிடைச்சதை சாப்பிடலாம், ஐம் நாட் வெரி ஃபாண்ட் ஆஃப் ஈட்டிங், அந்த மாதிரி புறக்கணிக்க கூட, அந்த மாதிரி எல்லா பௌதிக சுகங்களையும் புறக்கணித்து ஒருவன் துறவை பயிற்சி செய்தால் கர்ம விளைவுகள் இருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். அவனுக்கு என்ன கர்ம வினை என்ன வரும், அவன் கர்மம் என்ன பண்றான், பகவான் என்ன நினைத்து பண்றான், அப்ப அவனுக்கு நல்லதுதான் வரும். பிரம்மபூத பிரசன்னாத்மா ந சோஷதி ந காங்ஷதி சம சர்வேஷு பூதேஷு மத் பக்திம் லபதே பராம். இவ்வாறு யாரு அந்த மாதிரி உட்கார்ந்து தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகிறான். அவன் நல்ல ஒரு ஆனந்தத்துல மிதக்கிறான். அவனுக்கு அது ஒரு டேஸ்ட் கண்டுபிடித்து ஆஹா இந்த ஒரு ஜபம் பண்றதற்கு எல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் பாடு ஜபம் பண்றேன், அப்படியே லயித்து போய் பண்றேன், அந்த மாதிரி இருக்கணும். என்னது, பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகிறான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. அடுத்த நேரத்துக்கு நான் என்ன பண்றது, நான் பாடி ஜபம் அப்படி ஒரேடியா வேலைக்கு போறவங்களாம் அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பண்ணுங்க, அது வேற விஷயம். ஆனா வேலைக்கு போறவங்க வேலைக்கு போகணும், சம்பளம் வேணுமே. ரேஷன் கடையில் போயிட்டு நான் நல்லா மெடிடேட் பண்றேன், ஜபம் பண்றேன், எனக்கு ரேஷன் கொடுக்குன்னா கொடுக்க மாட்டோம். நம்ம இப்ப சிக்கன் இருக்கோமே இல்லையா, நம்ம மாட்டின்னு இருக்கோம். அப்ப அந்த பௌதிக விஷயங்களும் பண்ணதான் வேணும். ஆனா பிடிச்சதோ பிடிக்கலையோ பண்ணணும். ஆனா ஆன்மீகத்தை திளைச்சு போகணும். சோ அவன் என்றுமே கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர் வாழிகளிடமும் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகைய நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைந்து விடுகிறான். அப்போதான் அவனுக்கு வந்து என்னுடைய அன்பு தூய பக்தி தொண்டு, என்னுடைய அருள் அவனுக்கு கிடைக்கிறது. ஃபுல் இஸ் இன் டிரான்ஸ்ல உட்கார்ந்து என்னை வந்து வழிபடுறான். பக்தியா மாம் அபிஜானாதி யாவான் யஸ்சாஸ்மி தத்வதஹ ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷதே தத் அனந்தரம். பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். தங்க கவச்சம் பண்ண எங்கிட்ட நிறைய பணம் இருக்கு, நீங்க வந்தீங்க இல்லையா, சரி எவ்வளவு அவ்வளவு கொடுத்தா என்ன ஆகும், இல்ல உங்களுக்கு பெரிய ஒரு இது என்னது தங்க இதெல்லாம் பண்ணி என்னோ சம்திங் எல்லாம் பகவான் பண்ணிடுறோம். ஓ அப்படி, அப்ப எனக்கு என்ன கிடைக்கும், இல்ல உங்க பேர்ல அந்த கல்வெட்டுல வந்து பேர் வந்துரும், அப்படியா, நல்ல பெருசா கோல்டன்ல வருமா இல்ல கருப்பு கல்ல போடுவீங்க, இதெல்லாம் ஒரு டிபேட். இதெல்லாம் பண்ணி அதெல்லாம் போடுவோம், வெளியிலேயே போட்டுப்போம், உங்களோட இதுல ஒரு ஸ்டாச்சு வேணா வச்சுருவோம், அது மாதிரிலாம் போட்டுட்டோம்னா எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு. சரி இதெல்லாம் வந்து அதெல்லாம் பண்ணினா பகவானுக்கு பிரியப்பட்டவன் ஆயிடுவோமா, இல்லை. ஆனா அதுக்கான பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, பண்ணலாம், ஆனா பக்தியுடன் பண்ணணும். எங்கிட்ட இல்ல, எங்கிட்ட ₹1 தான் இருக்கு, பகவான் எங்க கண்டுக்க போறான், ஆனா எங்கிட்ட வேற பணம் இல்ல, எங்க ₹10 தான் சம்பளமே, எனக்கு டெய்லி கூலியே எனக்கு ₹10 தான், ஆனா என்னால ₹1 கொடுக்க முடியும். அந்த ₹10 அவன் ₹1 கொடுக்கறது இஸ் a பிக் அமௌண்ட். ஏன்னா அவன் என்ன நினைக்கிறான், அவன் நினைக்கிறான் ₹1 தானே, அந்த ₹1 அதான் அவில் பகவானோட அந்த இதுதான், சுதாமோட கதை தான் நினைவு வரணும். அந்த அவில் என்னதான் டேஸ்ட் இருக்கும் இல்லையா, அது அப்படியே அள்ளி போட்டுக்கிறார். ஏன்னா ஆனந்தத்தோட, நீ வந்து அவ்வளவு ஒரு ஏழ்மையிலேயே எனக்கு என்ன கொடுக்கணும்னு நினைச்சுட்டு வந்தியே, நம்ம அந்த ₹1 கொடுத்தாலும் அதுக்கு ஒரு பலன் இருக்கும். நன்னாவே அது என்ன உணர்ச்சியோட கொடுக்குறோம் அது போல. சோ பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றி முழுமையான உணர்வை அத்தகு பக்தியால் அடையும் பொழுது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். அது ஒரு ஸ்டோரியே இருக்கு ஆக்சுவலி. ஒரு செருப்பு தைக்கிறவன் வேற ஒரு பண்டிதன் எல்லாம் இருப்பாங்க. நாரதர் வரார், செருப்பு தைக்கிறவன் கேட்கிறார், வந்து தெரியுமா நான் வந்து இதுக்கு போயிட்டு இருக்கேன், பகவானை பார்க்க போயிட்டு இருக்கேன், ஏதோ சம் கன்வர்சேஷன். ஓகே, ஐ எம் நாட் அ குட் ஸ்டோரி டெல்லர், எனக்கு இப்ப அது சடன்லி நினைவு வந்தது, நான் கோட் பண்றேன் அவ்வளவுதான். சோ நான் போயிட்டு இருக்கேன் கடவுளை பார்க்கவும். அப்படியா, ஒரு காரியம் பண்றீங்களா, பகவான் கேளுங்க, என்னது நல்லா இருக்காரே நோ சம்திங், என்னது நான் எப்போ வருவேன்னா நோ சம்திங், பகவான் ஆனா எனக்கு எப்ப முக்தி கிடைக்கும், நம்ம செருப்பு தைக்கிறவங்க இருக்கிறேன், எனக்கு எப்போ இந்த திரும்பி திரும்பி பிறவி எடுத்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேனே, அப்போ வந்து எனக்கு எப்போ முக்தி கிடைக்கும், எனக்கு ஸ்டோரி சொல்ல வரல, ஐ எம் நாட் ப்ரிப்பேர்ட் ஃபார் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு போறார். உங்களுக்கு யாருக்கும் அந்த ஸ்டோரி தெரியும்னாக்கா யூ கேன் கன்க்ளூட் அந்த மாதிரி. அப்புறம் வந்து இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த ஒரு பெரிய செல்வந்தரும் ஒரு பிசினஸ் மேனும் இன்னும் அவனும் சொல்றான், நீங்க பகவான்கிட்ட போறா கேளுங்க, எனக்கு எப்ப முக்தி கிடைக்கும், திரும்பி திரும்பி இந்த பிறவி எடுத்துட்டு இருக்கோம், ஓகேன்னு சொல்லிட்டு போறார். அப்ப கடவுள்கிட்ட சொன்னா, இந்த மாதிரி இந்த 2 இவாளை பார்த்து பக்தர்கள் தான் உங்களுடைய பக்தர்கள், ஆனா வந்து அவங்க வந்து இது என்னது மோட்சம் கிடைச்சு உங்ககிட்ட வரதுக்கு விருப்பப்படுறாங்க, அப்ப எப்ப வரலாம் கேட்டுங்க. அப்ப அவர் சொல்றாரு, இல்ல கொஞ்சம் நான் வந்து கொஞ்சம் பிஸியா இருக்கேன், நான் வந்து இது யானை ஒரு ஊசி கண்ணு இருக்கு இல்லையா, அதுல வந்து நான் யானையை நுழைச்சுன்னு இருக்கேன்,
பகவான் கொஞ்சம் பிஸியா இருக்காரு, அவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அதனால பகவான்கிட்ட கேட்க முடியும். கேட்டேன், ஆனா பகவான் கொஞ்சம் பிஸியா இருக்காரு அப்படின்னு. ஓ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வர திரும்பி வர வழியில அந்த செல்வந்தர்கிட்ட சொல்றேன், நான் பார்த்தேன். கேட்டீங்களா எனக்கு எப்ப மோட்சம்? கேட்டேன், அவர் கொஞ்சம் பிஸியா இருக்காரு. ஓ என்ன பிஸி அப்படின்னா, அந்த இது இருக்கு இல்லையா, ஊசியோட அந்த ஓட்டை இருக்கே, கண்ணு கண்ணு சொல்லுவோம் இல்லையா, அதுல வந்து நான் இது யானையை வந்து போறதுக்கு முயற்சி பண்ணேன். என்ன பைத்தியக்காரத்தனமா என்ன பேசுறீங்க நீங்க? அந்த ஊசியோட ஓட்டையே எவ்வளவு சின்னது, அதுல யானை போக முடியுமா? என்ன இது பகவான் கடவுளை என்ன விளையாடுறாரு, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிரிக்கிறார். இல்ல அவர் சொன்னதை நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. அவர் இதே செருப்பு தொழில் அவர் பண்றாரு, அவர் செருப்பு தைக்கிறவர். அவர்கிட்ட சொன்னா இந்த மாதிரி பகவான் பிஸியா இருக்காரு, கேட்டேன் ஒன்னும் பதில் வரல அப்படின்னு. அப்படியா? அந்த ஊசிக்குள்ள அந்த இது ஓட்டைக்குள்ள யானையை நுழைக்கிறாரு. அப்பா அந்த கடவுளோட அருமையே அருமை, கடவுளோட என்ன ஒரு கிருபை அப்படி இப்படின்னு. நீ நம்புறியா அப்படின்னா, பின்ன நம்பாதீங்க, எப்படி கடவுள் என்ன வேணா பண்ண முடியுமே அப்படின்னு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியறதுன்னா, அந்த செருப்பு தைக்கிறவனு வேணும்னு ஞானம் கிடையாது, அவனும் பெரிய கீதாவும் படிக்கல ஒன்னும் படிக்கல, ஆனா அவனு உள்ள பக்தி, பகவானை பத்தி உள்ள உணர்வு எவ்வளவு இருக்கு. கடவுள் செய்ய முடியாதது எது, அவர் எது வேணாலும் செய்வார். அந்த ஊசிக்குள்ளேயே எதை நாயின்னு வருது, யானை நுழைக்கிறேன்னா அவர் பண்ணுவார் அப்படின்னு. ஆனா ஒரு செல்வந்தரோ வாட் எவர் த அதர் பர்சன் வி சப்போஸ் டு பி நாலேஜபிள், அவன் அதை நம்ப மாட்டேங்கிறான். சோ பகவானை நம்பினாதான் எதுவுமே, நம்பிக்கையுடன் நம்ம வந்து எது செயல் புரிஞ்சாலும் அது வந்து இஃபெக்ட் கொடுக்கும். அது மேபி ஐ டென்ட் புட் இட் இன் ப்ராப்பர் ஃபார்மேட், அது ஏதோ ஒரு ஸ்டோரி அந்த மாதிரி உண்டு. சோ என்னை பற்றி முழுமையான உணர்வு, அந்த உணர்வு வரணும். கடவுள் தான் எல்லாமே, பயமே வேண்டாம், கடவுள் பார்த்துப்பார். அதுக்கு நான் வேலை பண்ணாம இல்ல, பகவானே சொல்லி ஐயா என்ன பண்ணிட்டு இருக்க, நீ உன் வேலைக்கு போ, அர்ஜுனா ஏந்திர சண்டை போடுவதுதான் உன்னோட டியூட்டி அப்படின்னு தானே சொல்றாரு. இப்ப நமக்கு நம்ம டியூட்டி பண்றது அவசியம். டியூட்டினா இது பௌதிக உலகத்துல இருக்கும், அது பண்றது அவசியம். சோ அந்த மாதிரி ஆனா பக்தி இருக்கணும் பகவான் எடுத்து, பக்தினால் மட்டுமே வந்து பகவானின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். சர்வ கர்மாண்யபி சதா குர்வாணோ மத் வியபாஸ்ரயः மத் பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். அவன் பௌதிக உலகத்துல இருக்கான், தெரியும் எனக்கு, நிறைய விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்கான். வேலைக்கு போனோம், அங்க ஒரு என்னவோ பேச்சு இருக்கும், ஒரு வேண்டாத இப்போ கசாப்பு கடைக்காரன் அங்க வேலை பண்றான்னு நினைச்சுக்கலாம், அவனுக்கு ரொம்ப உயிரினத்து அவ்வளவு ஒரு ஆசை இருக்கும். ஐயோ நம்ம எல்லாம் பண்றது தப்புன்னு தெரியும், ஆனா ஒரு சம்பளத்துக்கு வேண்டி அவன் அந்த வேலை பண்றான், வெட்டுறான், எல்லாம் பண்றான், மனசு வலிக்கிறது. என்ன பண்ணலாம்னா ஆக்சுவலி வேலையை விட்டுடணும், ஆனா வேலையை விட்டு அப்புறம் வேற வேலை கிடைக்காது, எனக்கு வேற நாலேஜ் இல்லையே. அப்ப நான் எனக்கு எங்க வீட்டுல மக்கள் எல்லாம் வந்து பட்னியா இருப்பா, அப்ப இந்த சம்பளத்துக்கு வேண்டியே அவன் போவான் சில பேர். ஆனா மனசுல இது இல்லதான், நான் வந்து கருணையோட இருக்கப்பட்டவன். ஆனா பகவான் என் மறக்காம அது பௌதிக ஒரு பந்தத்துல வந்து ஏதோ ஒரு வேலை, பிடிக்காத வேலை பண்ணிட்டு இருக்கான். இந்த கருப்பு பணம், இந்த மாதிரி லஞ்சம் கொடுக்குற தொழில் இதெல்லாம் இருக்கும் ஏதோ ஒரு, ஆனா மனசளவுல இஸ் நாட் அக்ரீங் டு தட். பட் அவன் எதிர்த்தும் போக முடியாது, ஒரு சம்பளத்துக்கு வேண்டி கீழே வேலை பண்றான். சோ எனது பாதுகாப்பின் கீழ் அந்த மாதிரி எல்லா விதமான செயல்களில், நல்ல செயலா இருக்கட்டும் தீய செயலா இருக்கட்டும், ஆனாலும் என்னை மதித்து என்னுடைய தூய பக்தன் எப்படி என்னை வழிபடுறான், எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். கிவன் அ சான்ஸ், அது அந்த மாதிரி வேலையை விட பார்க்கணும், போறோம். அதை விட மோசமா, இது ரொம்ப மோசமான இந்த கபீர்தாஸ் நேற்றுக்கு சொன்னோம் இல்லையா, இவரெல்லாம் அந்த ரூபா கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி பேரும் மாத்தி எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் ஒரு காலகட்டத்துல போறோம், இப்படி வாழ்ந்து என்ன யூஸ், அவன் வந்து பேரையும் மாத்துறான், இது போல இருக்கணும் அப்படி இப்படிங்கிறான். போறோம் இனிமே நம்ம வந்து ஆன்மீகத்துக்கு போலாம், எல்லாத்துக்கும் வெளியில வந்து விடலாம் அப்படின்னு வெளியில வந்துட்டாங்க. அது போல நம்மளும் கொஞ்ச நாள் பார்க்கலாம், சரி ஒரு மாதிரி இந்த வேலை வேண்டாம், வேற ஏதாவது ட்ரை பண்ணி நமக்கு மனசுக்கு திருப்தி ஆறா போல ஒரு ட்ரை பண்ணி வெளியில வர பார்க்கணும். ஆனா என்ன, பகவானோட பக்தி தொண்டில் இருக்கிறதுனால அவன் வந்து எப்பவுமே என்னுடைய பக்தி தொண்டில வந்து பண்றதுனால நித்தியமான அழிவற்ற வாழ்க்கை அவன் வந்து அடைவான். மச்சித்த சர்வதுர்காணி மத் பிரசாதா தரிஷ்யசி அத்தச்சேத்வம் அகங்காரா நஷ்புஷ்யசி வினங்ஷ்யசி. யாரு வந்து அகங்காரத்துடன் என்னுடையது இதெல்லாம் உபதேசங்களை கேட்கலையோ அவனா அழிந்தே போய்விடுவான். என்ன அர்த்தம்னா, நான் தான், நீ நம்ம அம்மா நம்மள பசங்க கூப்பிட்டுதுன்னா நம்ம என்னம்மா என்ன வேணும் அப்படின்னு கேட்போம். கூப்பிடவே இல்லைன்னா அவன் கம்ஃபர்டபுளா இருக்கான், நானும் கம்ஃபர்டபுளா இருப்பேன்னு சொல்லிட்டு நம்ம இருந்துடுவோம். அதே போலதான் பகவான் நம்ம கூப்பிடலன்னா துக்கத்துல இருக்கோம், நிறைய துக்கம் தான், துக்கம் நிறைந்த வாழ்க்கை தான். ஆனா நான்லாம் ஒரு அகங்காரத்துடன் அப்படியொன்னும் வேண்டாம், அப்படியெல்லாம் பகவானோட தயவொன்னும் வேண்டாம், நானே டீல் பண்ணிக்கிறேன், நானே வேலைக்கு போனா நீ கிடைக்கும், நான் இருக்கிறவன். ஓகே யூ டேக் கேர் ஆஃப் யுவர் லைஃப், நான் உன்னை திரும்பியே பார்க்க மாட்டேன்னு. அப்ப என்ன ஆகும், நம்ம சக்சஸ் ஆகுமா? கிடையவே கிடையாது. நம்ம வேணா நினைச்சுக்கலாம், ஆமா நான் வேலைக்கு போனேன் சக்சஸ் ஆனேன். பகவானை நம்பினா இதை விட சக்சஸ் கிடைச்சிருக்கும், நீ பண்ண சக்சஸ் ஒண்ணுமே கிடையாது
அது தெரியாது இவனுக்கு. முட்டாள் என்ன நினைக்கிறான், நான் எம் செல்ஃப் மேட் மேன், ஐன்னு இருக்கும்போது அவன் வந்து வினங்ஷசி, அவன் விநாசமா தான் போவான். விநாசம்னா என்னது, அழிந்து போயிடுவான். என்னுடைய கருணை இருந்தாதான் அவனுக்கு வந்து ஜெயமே கிடைக்கும். நீ என்னை பற்றி உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணை மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன், அகம்னா என்னது, என்னால் முடியும், ஐ எம் செல்ஃப் மேட் மேன், நான் அப்படின்னு இருக்கிறவன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டா நீ அழிந்து விடுவாய். அழிந்து விடுவேன்னு என்ன, அவ்வளவுதான். நீ உன்னோட போக்கு ஒரு மாதிரி தனி போக்கா இருக்கும். நீ நினைச்சிருப்ப நான் இவ்வளவு கோடி ஒரு எம்பையர் பண்ணிட்டேன்னு. ஆனா அதை விட பெரிய ஒரு இது பண்றதுக்கு ஒரு பிளான் வச்சிருந்தேன். ஆனா நீ தான் என்ன வந்து வழிபடலையே, அவ்வளவுதான். அப்போ நீ அழிந்து போன மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுவார். பகவானோட கருணை ஒரு கடைக்கண் பார்த்தா போறோம்னு சொல்றோம் இல்லையா, பகவானுடைய வேணம் அனுகிரகம் இருந்தாதான் நம்மளால பிழைக்க முடியும். ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதேஷே அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யத்ராரூடானி மாயையா. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில், இப்ப என்னது நம்ம உடல்ல ஜடசக்தியால் இந்த இயந்திரத்தில் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீட்டுள்ள முழுமுதற் கடவுளே வழி நடத்துகிறார். இப்ப பார்த்தோம் இல்லையா, 5 காரணிகள்ல ஒரு சக்சஸ் ஆனோன்னா யாரு கடைசியில பரமாத்மாவோட சாங்ஷனும் வேணும். சோ உள்ள உயிர்வாழியும் இருக்கு, சோலும் இருக்கு, பரமாத்மா இருக்கு, சூப்பர் சோல் இருக்கு. அவரோட சாங்ஷன் இல்லாம நம்மளால பண்ண முடியாது. அப்ப இந்த கொலை பண்றோம், கொள்ளை அடிக்கிறோம், எதுக்கு சாங்ஷன் பண்றதுன்னா அவர் நல்லது கெட்டதெல்லாம் சொல்லிக் கொடுக்க குருவால அங்க உட்கார்ந்துட்டு இருக்குல்ல, அதெல்லாம் நீ படிச்சாச்சு. இதுதான் தீய செயல், இதுதான் நல்ல செயல், இதனால் இதோட கர்ம பலன் வரும், எனக்கு எல்லாம் தெரியும் உனக்கு. ஆனாலும் தைரியம் வந்து கொலை பண்ணுவேன், கொள்ளை அடிப்பேன், பகல் கொள்ளை. இப்பெல்லாம் முகமூடி கூட கிடையாது. இதோட இப்ப பார்த்தோமே, கோயில போயிட்டு அப்படியே விடுறான், தண்ணி விடுறாப்புல விடுறான் ஆசிட். எவ்வளவு கூல். அவன் எப்படி என்ட்ரி பண்ணா, எப்படி அதை விடுறான், இல்லாட்டி இன்னும் ஒரு பேக் எடுத்து போனாலே செக்கிங் பண்றோம், அது இப்படி தொட்டு பார்த்து எல்லாம் செக்யூரிட்டி இருக்கும். அவன் எப்படி உள்ள வந்து அந்த மாதிரி பண்ணா, எவ்வளவு ஒரு அற்புதம் இல்ல. அது மாதிரி என்ன, கலியுகம் முத்தின்னு போறது அப்படி, அவன் அப்படி பண்றான். சோ ஒரு பயமே கிடையாது. பகல் கொள்ளைதான் எல்லாம் கூல் திஸ் லைஃப். அவனுக்கு அப்புறம் என்ன மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்க அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. சோ அந்த மாதிரி வந்து அவரவர் இதயத்தில் விட்டுள்ள நான் தான் வந்து எஸ், அந்த மாதிரி உள்ளவனுக்கு உள்ள பரமாத்மா சாங்ஷன் பண்ணியிருக்கான். ஏன் அதை பண்ணியிருக்காரு, ஏன் நீ தீய செயல் பண்ற, இதோட உனக்கு ரிப்பர்கஷன் தெரியுமா, தெரியல இல்லையா, ஆனா அது கெட்டது, அது நீ அனுபவிச்சுக்கோ, நீ அனுபவிப்ப, இதோட அனுபவிப்பன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு பகவான் வந்து பகவானோட சாங்ஷனோட தான் அவன் பண்ணியிருக்கான். ஆனா அது வந்து இப்ப அனுபவிக்கவும் செய்யும். அப்பவும் பரமாத்மா அனுபவி, நல்லது பண்ணா அதுவும் அனுபவிப்பை, கெட்டது பண்ணாலும் அனுபவிப்பை. அவர் வந்து குருவா இருந்தாலும் வழிகாட்ட மாட்டார். ஞானத்தை கொடுத்தாச்சு, அப்புறம் நீ பண்றதுக்கு எஸ், இப்போ உனக்கு வந்து இதோட ரிப்பர்கஷன் வந்து வரப்போகுது, அப்ப நீ இதை பண்ணு, இதோட வந்து கூலி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுவார். தம் ஏவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்யசி சாஸ்வதம். பரத வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. யாரிடத்தில், கடவுள் இடத்தில் டோட்டலி சரண்டர் பண்ணணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா மனித உருவல நம்ம வேணும்னே இங்க வந்துட்டோம். ஒரு பிடிவாதத்துல பகவான் இடத்துல அழகா இருந்துருக்கோம், ஏதோ பிடிவாதம் வேண்டான்னு பசங்கள்ட்ட சொல்லி பார்ப்போம். வேண்டாம், ஒரே குளிர், ஐ மீன் ரொம்ப வெயிலா இருக்கு, இப்பெல்லாம் பெப்சி எல்லாம் குடிக்கணும், இல்லம்மா வேணும்மானாக்கா சரி இப்போ இந்த 10 ரூபா என்ன ஆகுமோன்னு தெரியாது, இந்த போனா என்ன ஆகும், அடுத்து வரும் காய்ச்சல் வரும். என்ன சொல்ல, நான் சொன்னேன் இல்லையா, வேண்டாம் சொன்னேன், நீ கேட்டியா, ஒரே பிடிவாதம் தான் உன்னோட, போ அனுபவி. இப்படிதான் பகவான் நம்மள என்ன அனுப்பிட்டார், சரி போ அனுபவி. திரும்பி வழி போக தெரியாம நம்ம இங்கேயே ஒரு உடலை மாற்றி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சோ பரத வழி தோன்றலை அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். என்ன, பகவான் இடத்துல தான் நம்ம போறோம். தட் இஸ் பேக் டு காட் ஹெட் தான். எல்லாருக்கும் அங்கதான் ஒரு இடம். அந்த இடத்துக்கு போறதுக்கு நம்ம வழி தெரியாம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப இந்த மாதிரி வழி தெரியறது, இது பிரதாப ருத்ரன். இது வந்து யாருக்கு அந்த ஸ்டோரி தெரியுமோ, இந்த சைத்தன்ய சரிதாமிரத்துல வரும். இவ இந்த பலதே என்னது பூரி ஜெகநாத், அவர் அப்படி ஊர்வலம் வரும்போது இவர் அவங்க பிரதாப ருத்ரர், அவர் ராஜாதான். என்னதான் ராஜானா அது பதவி தானே, அவரும் ஒரு மனிதன் தானே, அவருக்குள்ள ஓடுறதும் எல்லாம் பகவான் கொடுத்த உயிர் தானே. அவர் வந்து அங்க சுத்தம் பண்ணுமா, இன்னைக்கு அந்த ஒரு ரிச்சுவல் நடக்கிறது. கோல்டன் ப்ரூம் இருக்குமா, அதை வச்சு அந்த வழியெல்லாம் அவர் பெருக்குவார். ஒரு ராஜாவா இருந்தா என்ன, எனக்கு நீ ஆஃப்டர் ஆல் ஒரு சாதா மனிதன் தான், ஒரு பக்தனா இருந்து நீ செயல்பட்டா உனக்கு நல்ல அனுகிரகம் கிடைக்கணும். சோ அந்த ஒரு ரிச்சுவல் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. இத்தி ஞானம் ஆக்கியாத்தம் குஹ்யதரம் மயா, எல்லாம் சொல்லியாச்சு. இப்ப வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறார். எல்லாம் நான் ஒண்ணு சொல்லிட்டேன், மணியும் டைம் ஆயிடுத்து, நீங்க மாதாஜி எடுத்துட்டே போறீங்க, இப்பதான் முடிவு வரும்னா வந்தாச்சு, முடிவு வந்தாச்சு. பகவானே நிறுத்துறாரு இப்போ ஸ்டோரி எல்லாம். என்னது சொல்றதெல்லாம் சொல்லியாச்சு, இனிமே இதுக்கு மேல எனக்கு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல அர்ஜுனா சொல்லிட்டேன். இத்தி ஞானம் ஆக்கியாத்தம் குஹ்யதரம், சீக்ரெட்டான நாலேஜ் கூட நான் உனக்கு எல்லாம் சொல்லிட்டேன். ஒருவருக்கு நடுவுல சீக்ரெட் சொல்லி என்னது கிங் ஆஃப் நாலேஜ் எல்லாம் சொல்லியாச்சு. இப்போ வந்து சீக்ரெட்டான நாலேஜ் உனக்கு எல்லாம் சொல்லியாச்சு.
விம்ருஷ்யைதத் அசேஷேன யதேச்சசி ததா குரு. ததா குருன்னா என்னது? உனக்கு குருன்னா செய்யன, உனக்கு என்ன தோன்றதோ பண்ணு. நான் சொல்றதெல்லாம் சொல்லியாச்சு. இவ்வளவு ஒரு பெரிய ஃப்ரீடம்ல நமக்குலாம் 10 commandments கழுத்துல கத்தி வச்சுல சொதக்குதான். பண்றையா இல்லையா? 4 டே தொழுகை பண்றியா இல்லையா? அது ஸ்டேஷனா இருக்கட்டும், ரயில்வே இதா இருக்கட்டும், எங்கேயோ கர்ச்சி போட்டாச்சு தொழுகை பண்ணும். அதுதான் அவங்களோட எல்லாம் கண்டிஷன். சண்டே ஆச்சுன்னா மாஸ்க் போகதான் வேணும், வாரத்துக்கு ஒருக்கா போகதான் வேணும். நமக்கு என்னைக்கு சொல்லியிருக்காரு? நம்ம பர்த்டே அன்னைக்கு ஒரு வாட்டி கோயில் போனாலும் எதேஷ்டம், யாரும் அங்க கண்டுக்க மாட்டா. பகவானுக்கு தான் உள்ளே நம்ம அட்டெண்டன்ஸ் பகவான் தான். அங்க பூஜாரியும் யாரும் நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. ஏன் வரல இதெல்லாம் சும்மா கேஷுவலா கேட்பாங்களா? சோ இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கி உள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து, உனக்கு எவ்வளவு இன்டெலிஜென்ஸ் இருக்கோ அது போல நீ சிந்தித்து பண்ணணும்னா பண்ணு, இல்ல வேண்டாம் உனக்கு வேற வேலை இல்ல கிருஷ்ணா நீ எல்லாம் சொன்ன, எனக்கெல்லாம் ஒன்னும் ஐ டோன்ட் வாண்ட் டு ஹியர்னா ஓகே, நீ செய்ய விரும்புவதை செய். அவ்வளவு பெரிய ஃப்ரீடம் கொடுத்தாச்சு. அதனாலதான் இன்னைக்கு நம்ம சனாதன தர்மம் வந்து பிழைத்திருக்குன்னு சொல்லலாம், மோசமாவும் போறது. மனுஷா எல்லாம் இது ஒரு என்னது இது இல்ல, இந்த வேல்யூ இல்லாம ஏன் இருக்காங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க. இப்ப நம்ம இஸ்கான் மங்களூர்லயே ஃபீஸ் இல்ல, வேணும்னா வாங்க, படிக்கணும்னா படிங்க, நம்ம பாக்கலாம். அப்போ என்னோட எல்லா வேலையும் முடிஞ்சா வரேன், அந்த மாதிரி ஆயிடுது. இதே ஃபீஸ் மாத்திரம் கட்டியிருந்தோம் வச்சுங்க, ஃபீஸ் கட்டும் யாரும் லீவ் எடுக்க மாட்டோம். என்ன பணம் கொடுத்துருக்கேன்பா, என்ன சும்மாவா, நான் எவ்வளவு உழைத்த பணம் அப்படின்னு வருவோம், கண்டிப்பா வருவோம். அப்போ என்னடி பிரபுஜி என்ன சொன்னோம், எனக்கு பணத்தால எல்லாம் எனக்கு ஒண்ணும் வாங்க வேண்டாம், அவங்களோட நல்லதுக்கு தான் நான் வந்து இதெல்லாம் வச்சிருக்கேன், அவங்களுக்கு நல்லது வரணும்னு நினைச்சா வரட்டும், இல்லன்னா வேண்டாம், அவங்களுக்கு தான் போச்சு, அந்த மாதிரி எண்ணத்தை அவர் இதழ் பண்ணிக்க. ஆனா என்னைக்குமே இது வரைக்கும் பணம் வாங்கல. ஐ டோன்ட் திங்க் he will ever ask for money also. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா பகவானே அந்த மாதிரி ஃப்ரீடம் கொடுக்கும்போது நம்ம யாரு அதுல என்ன ஒரு பணத்தை கொண்டு வந்தோம் இல்லையா? உனக்கு தோன்றதை பண்ணு, மன்மனா பகவம் அத்பக்தா. இருந்தாலும் கொஞ்சம் ஸ்கூல்ஸ் சொல்றாரு, இருந்தாலும் நீ எப்படி பண்ணலாம்னா அப்படின்னு முடிக்கல, ஒரேடி அப்படி பண்ணிட்டு அப்படி திரும்பிட்டு போகல, கோவம்லாம் கிடையாது, ஓப்பனாவே இந்த மாதிரி சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் ஒரு டிப்ஸ் எல்லாம் சொல்றாரு. மன்மனா அபவம் அத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே சத்யம். இதுதான் 9th சாப்டர்லயும் வந்தது. நான் உனக்கு இதேதான் மன்மனா அபவம் அத்பக்தோன்னு வரும். சத்தியம் பண்றேன், அப்புறம் இதை விட என்ன பண்ணும் பகவான்? கால விழாத்த குறைதான், நீ என்ன பக்தியோட என் மனசார என்ன வழிபடுப்பா, நான் சத்தியம் பண்றேன், நீ என்னோட உலகத்துக்கு வருவாய் அப்படிங்கிற பகவான் சத்தியம் பண்ணிட்டு கூட நம்ம கேட்கலன்னா அப்புறம் நம்ம இன்னொரு ஈனப்பிறவியில மனித உருவத்துல நம்ம மோசமான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மள எல்லாம் சொல்லல, எங்களை எல்லாம் என்னெல்லாம் சொல்ல, யார் இதுல வரது இல்லையோ, ஆன்மீகத்துல வரது இல்லையோ அவங்கள சொல்றேன். நான் எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை, நான் சம்சய. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன். கடவுள் சொல்ற, நீ என்னுடைய ஃப்ரெண்டுப்பா, யூஆர் மை க்ளோஸ், அவருடைய அங்கம் தான் நம்ம, அண்ட் யூஆர் வெரி க்ளோஸ் டு மீ. நீ என்னை வழிபட்டா நான் அப்படி பாதுகாத்து நான் உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு. நீ என்னுடைய மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். பகவான் சத்தியம் கொடுக்கிறார். மனித நம்ம எவ்வளவு ஒரு முட்டாள் அப்படின்னு நினைச்சுப்போம். இதெல்லாம் படிச்சுட்டே இருக்கும்போது புரியும் நமக்கு, அச்சோ பகவான் நானும் எவ்வளவு இழகின மனசு இல்ல, அப்படி இவ்வளவு பண்ணும்போது அப்போ நம்ம வந்து பண்றது இல்லையே அப்படி தோணும். சர்வதர்மான். அப்புறம் என்ன சொல்றாரு, சரி உனக்கு ரொம்ப குழம்பி இருக்கப்பா, என்னெல்லாமோ நான் சொல்லிட்டேன், 18 நாளா நம்ம நடந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல என்ன படிச்சோன்னே மறந்து போயிடுது, நேத்துக்கு என்ன படிச்சோம் மறந்து போயிடுது. அப்ப என்ன சொல்றாரு, சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் ரஜ. எல்லாம் நான் என்னெல்லாம் சொன்னேன், அப்படி பண்ணி இப்படி பண்ணி எல்லாத்தையும் மறந்துடும். பரித்யஜனா எல்லாத்தையும் விட்டுடும், எல்லாத்தையும் ஜஸ்ட் ஃபர்கெட். மாமேக்கம், என்னை மட்டும் சரணம் பண்ணு, மாமேக்கம் சரணம் ரஜ. அகம், நான் வந்து துவாம், உன்னுடைய சர்வ பாப்பேவி, உன்னுடைய எல்லா பாவங்களையும் மோக்ஷயிஷ்யாமி, எல்லாம் மோட்சம் எல்லாத்தையும் அழித்து உனக்கு மோட்சத்தை கொடுக்கிறேன், மா சுச்ச, கவலைப்படாதே. அப்போ என்ன சொல்றாரு, இன்னும் நான் இவ்வளவு நாள் சொன்னேன் இல்லையா, உனக்கு எல்லாம் மறந்துடும் பரவாயில்ல, அவ்வளவு இன்டெலிஜென்ஸ் இல்ல, மறந்தாலும் பரவாயில்ல, என்னை மாத்திரம் சரணடை. அது முடியுமா உன்னால? பகவான் தான் எல்லாமே அப்படின்னு நினைத்து எனக்கு சரணம் பண்ணுவியா, காலையில இருந்து மங்களார்த்தி பாப்பியா, என்னை நினைத்து ஜபம் பண்ணுவியா, என்னை நினைத்து உன்னோட எல்லா காரியம் பண்ணுவியா, அந்த மாதிரி பண்ணாலே போறோம். இதுதான் சரணாகதி, வேற ஒன்னும் கேட்கல. எப்பெல்லாம் கிளாஸ் இருக்கோ காதால கொடுத்து கேளுங்க, சிரவணம் கீர்த்தனம் முடிஞ்சா ஜபமும் பண்ணுங்க, விஷ்ணு ஸ்மரணம், அப்படி பகவானை நினை, பாத சேவனம் முடிஞ்ச பாதத்தை தொட்டு வணங்கி பண்ணுங்க, அர்ச்சனம் பண்ணு, வந்தனம் பண்ணு, தாசியம் சகாவாரு எங்கிட்ட ஒரு இந்த பாவனையில என்ன வழிபடு. இந்த மாதிரி என்னை நினைத்தாலே போரும், நான் உன்னுடைய எல்லா பாவங்களையும் தொலைத்து விடுக்கிறேன், மா சுச்ச, கவலையப்படாதே அப்படிங்கிற. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக, உன்னை எல்லா பாவ விளைகளிலிருந்து நான் விடுவிக்கிறேன், நீ பயப்படாதே அப்படிங்கிறார். இதெல்லாம் உங்களுக்கு வரும். இப்ப லெவல் 3ல ஹரிபக்தி விலாஸ், இதெல்லாம் வரும் உங்களுக்கு.
லெவல் 1 லெவல் 2ல இதே தான் படிக்க போறோம். லெவல் 3ல வரும் உங்களுக்கு இந்த சாப்டர்லாம் வரும். இன்னும் நல்லா இருக்கும். இந்த பாதை இஸ் வெரி ஸ்வீட். நீங்க படிச்ச எங்களுக்கும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, இஸ்கானுக்கும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நம்ம படிச்சா நம்ம ஆன்மீகத்துல இப்படி போயிட்டே இருக்கோம். விதீந்தே ந தபஸ்காய ந பக்தாய கதாச்சன நூஷ்ரூஷவே வாச்சியம் நச்சமாம்யோ அப்பியசூயதி. இந்த ரகசியமான ஞானம் தவமில்லாதவருக்கோ, பக்தி இல்லாதவருக்கோ, பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ, என் மீது பொறாமை உள்ளவருக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. ரெகுலரா வரீங்க, உங்களுக்கு எல்லாம் பொருந்தும். ஆனால் யாருக்கு இதுல எல்லாம் நாட்டம் இல்லையோ, என்னை பத்தி ஒரு பக்தி இல்லையோ, என்னை பத்தி சரியா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு விருப்பம் இல்லையோ, பொறாமை கொள்கிறவங்க, அவங்க கிட்ட எல்லாம் சொல்லாதீங்க. லெட் தம் லிவ் தியர் லைஃப் கம்ஃபர்டபுளா அவங்க பாட்டுக்கு லீட் பண்ணிட்டோம். அவங்களும் வருவாங்க, நீங்க முன்னாடி போயிட்டே இருங்க. அவங்க அப்புறம் நம்மள அவன் அப்பவே போயிட்டான், எங்க கூட லெவல் 1ல படிச்சான், அவன் லெவல் 3 போயிட்டான், லெவல் 4 போயிட்டான், அவன் லெவல் கிராஜுவேஷன் முடிச்சுட்டான், லெவல் 5ல நான் இன்னும் இங்கே இருக்கேன். சரி இல்ல நான் பண்ணோம்னு சொல்லிட்டு அப்போ வேணா வரட்டும், வந்தா வரட்டும். ஆனா நீ அவனை எல்லாம் ஃபோர்ஸ் பண்ணாதே. ஆனா சொல்றது சொல்லணும். அது சொல்ற இதம் பரமம் குஹ்யம் மத் பக்தேஷ்வபி தாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாமே வஷ்யத் அசம்சய. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு, ஆனா யாரு பக்தனா இருக்கணும் அவனுக்கு விளக்கு. யாரு பக்தன் இல்லை அவங்ககிட்ட சொல்ல போகுது. எப்படி தெரியும் அப்படின்னா, முதல் வாட்டி சொல்லி பாக்குறது, 2 வாட்டி சொல்றது, அப்புறம் எடுத்தறிஞ்சு அவன் பேசுறான், உனக்கு வேற வேலை இல்லப்பா, நீயாச்சு ஒரு கிருஷ்ணாச்சனு, டாட்டா பை பை, நீ உன் வாழ்க்கையில நல்லா இருப்பா, நான் என் வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்கேன். ஆனா ஒருத்தன் பக்தனுக்கு அப்படியா ஃப்ரீயா சொல்லி தராங்களா, புக்கும் வாங்க வேண்டாமா, ஃபீஸும் வாங்க இல்லையா, டைமிங் இவ்வளவு இருக்கா, வாங்கிச்சு ஒரு நாளைக்கு ஒரு டைம் இல்லையே 4 டைம், அப்படியா, அப்ப நான் வரேனே, நீ எனக்கு என்ன பண்ணும், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு, எப்படி அப்ரோச் பண்ணும் அப்படின்னு கேட்டுன்னு வந்தான்னா பண்ணு, அவளுக்கு ஹெல்ப் பண்ணு. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு நமக்கு முக்தியும் நல்லா ஊறும். அது உறுதியே கொடுக்கிறார். அந்த மாதிரி பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகிறான். நமக்கு என்னது ரிசர்வேஷன் கன்ஃபார்ம், எப்ப போகும் தெரியாது. ஆனா நமக்கு மேல ஒரு சீட்டு காலியா இருக்கும், நம்ம போயாச்சுன்னா டங்குல போய் உட்காரலாம். அதை எதிர்பார்த்துன்னு பண்ணக்கூடாது. எகெயின் he doesn't recommend that. ஆனா சொல்றாரு, உங்களுக்கு அந்த மாதிரி பக்தி தொண்டு பண்றவனுக்கு கண்டிப்பா என்னுடைய உலகத்தில் நீ அடைவாய். நச்ச தஸ்மான் மனுஷ்யேஷு கஷ்டின்மே பிரிய கிருத்தமக பவிதா நச்சமே தஸ்மாத் அந்யஹ பிரியதரோ புவி. அப்புறம் என்ன சொல்ற, இந்த உலகத்துல புவினா இந்த உலகத்துல வேற யாருமே பிரியமானவன் கிடையாது, நீதான் எனக்கு பிரியமானவன்கிற. யார் இந்த பக்தி தொண்டில் இருக்காங்களோ, இந்த மாதிரி இன்னொருத்தாலையும் சேர்த்து பக்தி தொண்டில கூட்டின்னு வரான், அந்த மாதிரி இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆக முடியாது. இந்த மாதிரி என்ன பிரபுபாத் தான் இந்த மாதிரி ஒரு வழி காட்டுதலை பண்ணியிருக்காரு. அது ஃபாரினரா இருக்கட்டும், அமெரிக்கனா இருக்கட்டும், இந்தியனா இருக்கட்டும், யார் வேணா கிருஷ்ண பக்தி பண்ணுங்கப்பா. நீலாம் ஃபாரின்ல இருக்கவனுக்கு எல்லாம் ஆகாது, நாங்கெல்லாம் இந்தியன்ஸ், நாங்கதான் பக்தி பண்ணோம், அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அவர் வெளிநாட்டுல போயிட்டு அவருக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் எல்லாம் சொல்லி அவங்களே பக்தர்களாக்கி அவங்க நம்மளை விட முன்னுக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்க குடுமையெல்லாம் வச்சுட்டு பஞ்சகச்சம் எல்லாம் உடுத்தி இந்த காலையில அந்த 2.5 வயசு குழந்தை வரதே, அதை பார்க்கணும். நம்ம என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கோம். நம்ம நல்ல பூமியில பிறந்து அவங்க எல்லாம் அந்த நாட்டை விட்டு இங்க நம்ம கிருஷ்ணா கிரேட்னு சொல்லிட்டு இங்க புடவையை உடுத்திட்டு, அந்த பெண்மணிகள் எல்லாம் புடவையை உடுத்திட்டு, அந்த குழந்தை எல்லாம் பாவடையை உடுத்திட்டு அப்படி ஒரு நாமம் போட்டுட்டு அவ்வளவு ஒரு இதா இருக்காங்க. அவங்களுக்கு ஏதோ பொக்கிஷம் கிடைச்சா போல இருக்காங்க. நம்ம இப்போ ஜீன்ஸ் போட்டுட்டு அவங்களோட கல்ச்சரை நம்ம கல்ச்சர் என்ன, உடையில இருந்து நம்ம எல்லாம் காப்பி தான். அவங்க போனா பர்கரும் இதுவும் எல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனா அவங்க அதெல்லாம் விட்டுட்டு நம்ம இதுக்கு வந்துட்டாங்க. அப்ப நம்ம விட முட்டாளா இருக்கோம்னு நமக்கு அப்பதான் தெரியும். சோ அப்புறம் என்னது 18.70ல அத்தியேஷத்தை சய இமாம் தர்மியம் சம்வாதம் ஆவயோகோ ஞான யக்ஞேன தேனாகம் இஷ்டஸ்யாம் இதி மேமதிஹி. இப்ப நம்மளோட கான்வர்சேஷன், இப்ப நான் அர்ஜுனாவும் கிருஷ்ணா பேசிக்கிற கான்வர்சேஷன் இல்லையா, மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கிறேன். இப்ப யார் இதெல்லாம் நல்லா படிக்கிறாங்களோ, 18 days கோர்ஸா இருக்கட்டும், லெவல் 2 இருக்கட்டும், லெவல் 3 எல்லாம் பகவான் சம்பந்தப்பட்டதுதான், பகவத்கீதை தான் போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். அவன் அறிவால் அவன் நல்ல ஞானத்தை வளர்த்துக்கிறான், ஞானத்தை வைத்து என்னை அவன் வழிபடுவான். அப்புறம் ஸ்ரத்தாவ அனனசூயச்ச ஸ்ருணியாத் அப்பி யோ நரஹ சோ அப்பி முக்த சுபா லோகான் பிராப்னுயாத் புண்ணிய கர்மணாம். மேலும் படிச்சா மாத்திரம் போறாது, மேலும் நம்பிக்கையும் இருக்கு அவங்ககிட்ட. எவனுக்கு அந்த மாதிரி படிக்கிறான், ஏட்டுக்கல்வியா படிச்சுட்டு போயிட்டே இருக்கான். அப்புறம் என்னது, நம்பிக்கையுடன் பொறாமையின்றியும் இதனை யார் ஒருவன் கேட்கின்றானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடப்பட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகிறான். இப்ப கண்டிப்பா மோட்சம் கிடைக்கிறதோ இல்லையா, அட்லீஸ்ட் ஒரு ஸ்டெப் ஹையர் இதுக்கு வந்துட்டோம். அப்புறம் அங்கேயிருந்து இன்னும் பக்கம் தான் பகவானுடைய உலகம். அது மாதிரி பயஸ் பீப்புள் இருக்கிற நல்ல ஆன்மீகள் புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அவன் அடைவான். 18.70 படிச்சா என்ன ஆகும், என்னை அறிவால் வழிபடுகிறார்கள். 18.71 என்ன சொல்லியிருக்காரு,
அந்த மாதிரி படிச்சு முன்னேறிட்டு வரவங்க என்னுடைய நம்பிக்கையோட என்னை வந்து வழிபடுறவங்க என்னது பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு மங்களமான கிரகங்களை அடைகிறார். It's almost கொஞ்சம். Arjuna uvacha nashto moha smritir labdha tvatprasadaat matachyuta stito asmi gata sandehaha karishe vachanam tava. ஒரு சந்தேகம் இல்லை கிருஷ்ணா, டோட்டலி கிளியர். இனிமே ஒரு டிராப் சந்தேகம் கிடையாது. இனிமே நோ கொஸ்டின்ஸ். நீ என்ன சொல்றியோ தவா, நீ வச்சனம், நீ என்ன வார்த்தையால சொல்லு, ஐ எம் ரெடி டு அட்ஹியர் டு. நீ சொல்லு, நான் செய்யறேன், அவ்வளவுதான். அர்ஜுனன் கூறினா, எனது அன்பு கிருஷ்ணரை வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்று விட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்போது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன்னு சொல்லிட்டு சரணாகதி தான். இப்ப சந்தேகமே இல்லை, எல்லாம் கிளியர்டு. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல எப்படி குழம்பிருந்தா 18 சாப்டர்ல எவ்வளவு கிளாரிட்டி வந்துடுத்து. அந்த மாதிரி நமக்கு இருக்கணும். அப்ப எப்படி வரும்? அட்டன் பண்ணிட்டே இருக்கணும். அது பகவானுடைய நம்பிக்கையோட அட்டன் பண்ணும் வரும். எல்லாம் நமக்கு வந்து கிளியர் வரும். இப்ப அதெல்லாம் ஆயிடுத்து. அவன் சரணாகதி ஆயிடுச்சு, அவன் தயாராயிட்டான், அவன் போருக்கு போயாச்சு. இப்ப பேக்ரவுண்ட்ல என்னது? சஞ்சய் வந்து இதெல்லாம் யாருக்கு சொல்லிட்டு இருக்காரு? திருதராஷ்டிரமாதானே ஸ்டார்டிங் இல்லையா? என் பசங்களும் என் தம்பி பசங்களும் என்ன பண்றாங்க பேட்டில் ஃபீல்டா தானே ஃபர்ஸ்ட் ஷோக்கா. அப்போ அதுக்கு வந்து இப்ப முற்றுப்புள்ளி வரப்போது. இப்ப பேக் டு அந்த ஸ்டோரியில சஞ்சய உவாச்ச இத்யஹம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனः சம்பாதம் இமம் அஸ்ரௌஷம் அத்புதம் ரோமஹர்ஷனம். என்னது கூஸ்பம்ஸ் சொல்லுவாங்க, ரோமஹர்ஷனம். அந்த மாதிரி சம்பாதம், அவரோட பேச்செல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப ஆனந்தம், என்ன அந்த மாதிரி கூஸ்பம்ஸா இருக்கு அப்படின்னு ஒரு வியாசதேவர் இது வர்றான். சஞ்சயன் கூறினார், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகிறது. நான் இதெல்லாம் கேட்டேன், உங்ககிட்ட இப்ப சொன்னேன். அப்பா இப்ப டிராமா ஓவர், எல்லாம் அவங்க வந்து போர் புரிய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இதை பத்தி திரும்பி நினைவு கூறும்போது ரொம்ப ஆச்சரியமாவும் ரொம்ப மயிர்கூச்சி எறியறது அப்படின்னு. அப்புறம் என்ன சொல்ற, வியாச பிரசாதம். வியாசர் தான் எனக்கு வந்து இந்த பிரசாதம் என்ன கொடுத்தார், இந்த மாதிரி ஒரு பார்வை, ஞானக்கண்ணால் நான் பார்த்து அங்க என்ன நடக்கிறதுன்னு தெரிஞ்சுட்டேன். அதெல்லாம் உங்ககிட்ட நான் சொன்னேன். சாதாரண மனிதருக்கு இது கிடைக்குமா? கிடைக்காது. ஆனா வியாசதேவர் எனக்கு அது கருணையா எனக்கு ஒரு ஆசி கொடுத்து எனக்கு அந்த மாதிரி ஒரு அருளை கொடுத்திருக்காரு. வியாச பிரசாதாத் ஸ்ருத்வான் ஏதத் குஹ்யம் அகம் பரம் யோகம் யோகேஸ்வராத் கிருஷ்ணாத் சாக்ஷாத் கதயத ஸ்வயம். வியாசனின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணன் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். அவருடைய கருணையாலதான் எனக்கு இந்த இது கிடைத்தது. நான் வந்து இதெல்லாம் கேட்க முடிஞ்சது, பார்க்க முடிஞ்சது, உங்ககிட்ட சொல்ல முடிஞ்சது. ராஜன் சம்ஸ்மிருத்திய சம்வாதம் இதம் அத்புதம். அவ்வளவு அற்புதமா இருந்தது. சம்ஸ்கிருத்தியனா திரும்பி கேட்க நினைவு கூற ரொம்ப ஆனந்தமா இருக்கு. கேசவா அர்ஜுனையோ புண்ணியம் ஹிருஷ்யாமி ச முஹு. மன்னனை கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகிறேன். அப்படியே அவர் அப்படியே இப்படி ஃபுல்லா போயிட்டார். நம்மளே ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தா என்ன, ஒரு ஏதோ பிக்சர் போயிட்டு வந்தா என்னமா ஆக்டிங் பண்ணல, என்னமா இருந்தது இல்லையா அந்த பாட்டு, அப்படி இப்படி நம்ம கொஞ்ச நாளைக்கு அலசின்னு இருப்போம். இல்ல ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தாலும் அதை பத்தி பேசுவோம். அது போல இது ஃபுல் 18 days இதெல்லாம் பார்த்து எல்லாம் அது 45 நிமிஷம் தான் நடந்திருக்கு இந்த கன்வர்சேஷன். அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அவருக்கு அப்படியே பொறுத்துப்பா எனக்கு அப்படியே மயிர்கூச்சி எறியறது. திரும்பி திரும்பி நான் நினைத்து பாக்குறேன், எப்படி இருந்தார் இல்லையா அர்ஜுனன், எப்படி பேசினார்ல அர்ஜுனன், எப்படி பேசினார் இல்லையா அந்த மாதிரி நினைக்கிறது. ஒவ்வொரு குணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகிறேன். எத்திர யோகேஸ்வர கிருஷ்ண, லாஸ்ட் ஸ்லோகா. எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீர் விஜயோ பூதேர் துருவா நீதிர் மதிர் மமா. எங்கெல்லாம் பகவான் இருக்காரு, யோகேஸ்வரனான கிருஷ்ணர் இருக்காரு, எங்கெல்லாம் இருக்கார்? எல்லா இடத்துலயும் இருக்கார். எத்திர பார்த்தோ தனுர்தரஹ, எங்கெல்லாம் அர்ஜுனன் இருக்கான். அர்ஜுனன் அதுதான் தேடணும். இந்த மாதிரி நமக்கு 6 AM கிளாஸ்ல 8 பேர், 3 PM கிளாஸ்ல கொஞ்சம் பேர், அவ்வளவுதான் இருக்கு. இவ்வளவு மனிதர்கள் அவ்வளவுதானே இருக்கா அர்ஜுனன். இது அப்படி இருக்கக்கூடாது. எல்லாரும் அர்ஜுனனா மாறணும். எல்லாரும் பகவான் இடத்துல இதெல்லாம் கேட்கணும். எங்கெல்லாம் கிருஷ்ணர் இருக்காரோ எங்கெல்லாம் அர்ஜுனன் இருக்கானோ அங்க என்னது தத்ர ஸ்ரீர் விஜயம், அங்கெல்லாம் வெற்றி நிச்சயம். அவன் என்ன செயல் பண்ணாலும் வெற்றி நிச்சயம். துருவா நீதி, இதுதான் என்னுடைய நீதி, என்னுடைய அந்த தீர்ப்பு அப்படிங்கிறார். யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கிறாரோ, அவன் வில்லாளி. நம்ம எல்லாம் வில்லாளி இல்லைனாலும் ஏதோ தேர்ச்சி இருப்போம். நமக்கு ஒரு ஆர்வத்தை ஞானத்தை பெறத்துக்கு நம்ம இதெல்லாம் ஆசைப்பட்டுன்னு வரோம் இல்லையா. அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரண வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். கண்டிப்பா அதெல்லாம் இருக்கும். அர்ஜுனன் நம்ம மாறணும். அர்ஜுனன் மாதிரி நம்ம வந்து கேள்வி கேட்டு ஞானத்தை பெற்று அர்ஜுனன் எப்படி மாறிட்டாலும் அது மாதிரி நம்ம மாறணும் பகவான் இடத்தில் நம்பிக்கையோட. ஓம் தத் சத் ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே
மோக்ஷ சந்நியாச யோகோ நாம அஷ்டதசோ டைம் எடுத்துற பாத்துட்டு இருக்கேன். ஓகே, ஆயிடுத்து. இன்னும் 8 நிமிஷம் நம்ம எக்ஸைட் பண்ணிட்டோம். பகவத்கீதை இதுல இருந்து கற்ற பாடம் இந்த 18 நாள் நம்ம என்ன படிச்சோம்? நாம் ஆவி ஆத்மாக்கள். நம்ம இந்த உடல் இல்லை, நம்ம தான் ஆத்மாதான். அதனால வேற பாரபட்சமே வேண்டாம். ஒரு ஆத்மா நமக்கு அழிவும் கிடையாது. ஹாப்பி பர்த்டேல இந்த உடலுக்கு தான். போன ஜென்மத்துல எங்க பிறந்தோமோ அங்க ஹாப்பி பர்த்டே, இப்ப டெத்து அங்க சிராதம் கொடுத்துட்டு இருப்பாங்க. இங்க நம்ம திரும்பி இந்த வீட்டுல பிறந்திருக்கோம், இங்க ஒரு ஹாப்பி பர்த்டே. உடலை எடுத்துன்னு வந்திருக்காங்க, ஒரு உடலுக்கு தான் ஹாப்பி பர்த்டே. நம்ம ஆத்மாக்கு கிடையாது. கடவுள் கிருஷ்ணர் உயர்ந்த ஆளுமை பார்த்தோம். பரிபூரணத்தை அடைய பக்தி சேவைகள் தான் சிறந்த செயல்முறையாகும். இறைவன் நம் அன்பையும் பக்தியும் மட்டுமே எதிர்பார்க்கிறார். உங்களுக்கு பணம் இருக்கா, தங்க கவச்சம் போட்டியா, உனக்கு நல்ல இது கிடைக்கும் ஆசையோட பண்றியா, பணம் இருக்கா, பண்ணு. ஆனா நமக்கு என்ன இருக்கு? ஆசையும் அன்பும் தான் எதிர்பார்க்கிறார், பக்தியை தான் எதிர்பார்க்கிறார். இறைவனை பிரியப்படுத்த ஒரு எளிய பிரசாதம் போதும் இல்லையா? பத்திரம் புஷ்பம் பலம் தோயும். 9வது சாப்டர் திரும்பி படிக்கணும். உங்கள் சத்துவகுணத்தை பலப்படுத்துங்கள். உங்கள் கடமைகளையும் செயல்பாடுகளையும் செய்து அதன் விளைவுகளை இறைவனுக்கு வழங்குங்கள். டோன்ட் எக்ஸ்பெக்ட் வாட் இஸ் அவுட்கம். அது மாத்திரம் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அதுலதான் எல்லா ப்ராப்ளம் அதுலதான் வருது. எவன் செத்து போனாலும், எவன் தற்கொலை பண்ணாலும் பார்த்தா அவனுக்கு ஏதோ அவன் ஆசைப்பட்டான், நடக்கல, தற்கொலை. தட் இஸ் நாட் எண்டு. அப்புறம் அவனுக்கு அந்த ஒரு பீரியட் வந்து அடுத்த உடல் கிடைக்கிறது வரைக்கும் அவன் அப்படியே இருப்போம். ஆனா பூதம் பேரும் இருக்கதான் இருக்கு. ஏன்னா என்ன பண்றது, வேற உடல் கிடைக்கிறது இன்னும் வரலி. கோட்டா 78 வயசு வரைக்கும் அவனுக்கு போட்டிருக்கான். 24 வயசுல இறந்துட்டான்னா பாக்கி உள்ள வயசுல அந்த இயர்ஸ் அவன் வந்து அப்படியே சுத்திட்டு இருப்பான். ஆவி ஆத்மாவும் சுத்தணும். அதெல்லாம் பண்ணவே கூடாது. உங்கள் சத்துவகுணத்தை பலப்படுத்துங்கள். உங்கள் கடமைகளின் செயல்பாடுகளும் செய்து அதன் விளைவுகளை இறைவனுக்கு வழங்குங்கள். புலன்கள் மற்றும் மனம் மீது கட்டுப்பாடு அவசியம். கடைசியில என்னது? நீங்கள் சாப்பிடுவதை கவனியுங்கள். எதை சாப்பிட்டா நமக்கு நல்லது என்னது ஆன்மீகத்துல வளருவோம், எதெல்லாம் நம்ம தமோ குணத்துல போகும், எதெல்லாம் ரஜோ குணத்துல போகும். சாப்பாடு மேக்ஸ் லாட் ஆஃப் டிஃபரன்ஸ். அதனாலதான் யாரு சமைக்கிறாங்க இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்து நம்ம எது நமக்கு சாப்பிட அது மாதிரி இல்லை சூழ்நிலை. ஏதோ ஃபாரின் கண்ட்ரில இருக்கே, யாரும் மெஸ்ஸில் தான் சாப்பிடணும், வேற வழி இல்லை, மனைவி அம்மா எல்லாம் யாரும் இல்லைன்னா ஓகே, யாரும் எப்படி வேணா சமைக்கட்டும். அவன் என்ன இதுல பண்ணாலும் அந்த மாதிரி சூழ்நிலை அட்லீஸ்ட் நம்ம பிளேட்ல வந்தப்பறம் ஒரு பகவானுக்கு நன்றி சொல்லி நம்ம சாப்பிட்டாலும் அது பிரசாதம் ஆயிடும். அந்த மாதிரி நம்ம கைப்பட எல்லாம் சமைக்கலைனாலும் பகவானை நினைக்கணும். அது பொண்ணா போகணும். எஸ், அப்போ பஞ்ச தத்துவ மந்திரம் சொல்லிட்டு முடிக்கலாம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எஸ், யார் சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா. நான் இல்லையா? ஓகே. வாஞ்சா கல்பத்ருப்யஸ்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கீ ஜெய். அனந்த கோட்டி பக்த விருந்த கீ ஜெய். ஜெய். கீல பிரபுபாத் கீ ஜெய். ஜெய். ஹரிதாஸ் ठाकुर की जय. ஜெய். श्री कृष्ण महामंत्र की जय. ஜெய். श्री महाप्रभु की जय. ஜெய். भागवत ग्रंथों की जय. ஜெய். दादा गोविंद की जय. अयोध्या राम लल्ला की जय. और आनंदे हरि हरि बोल. हरि हरि बोल. हरि बोल.